सिद्धिविनायक मूर्ति की जय। जानकी कांत स्मरण जय जय राम राम। गोपिका जीवन स्मरण गोविंदा गोविंदा। हर हर नमः पार्वती पतये। हर हर महादेव। श्री सद्गुरु स्वामिनः जय। आंजनेय स्वामिनः जय। सदाबालरूपापि विघ्नद्रिहंत्री महादंति वक्त्रापि पंचास्यमान्या विधीन्द्रादि मृग्या गणेशाभिधामे विधत्तां श्रियं कापि कल्याणमूर्तिः। श्यामा काचन चंद्रिका त्रिभुवने पुण्यात्मनामानने सीहिमा शून्य कवित्ववर्षजननी। याः कापि कादम्बिनी महाराराति मनो विमोहन विधौ काचित्तमः कन्दली कामाक्ष्याः करुणाकटाक्षदहरी। कामायमे कल्पतां शारदा शारदां भोजवदना वदनाम्बुजे सर्वदा सर्वदा अस्माकं सन्निधिं सन्निधिं क्रियात्। श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादशङ्करं लोकशङ्करं सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम्। अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं। यदीयाङ्घ्रिचिन्तासुपूता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यं तमेवेन्दुचूडाक्षदिव्यावतारं। मनोवाक्शरीरैः गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं विषयेभ्यः पराङ्मुखं नौमि शास्त्रेषु निष्णातं। चन्द्रशेखरभारतीं दोहर्भिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालां दधाना हस्तेनैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण भासा कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभा। भासमाना असमाना साहमे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना। कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविताशाखां वन्दे वाल्मीकिकोकिलं वाहल्मीकेः मुनिसिंहस्य कवितावनचारिणः। शृण्वन् रामकथानाथं को न जाति परां गतिं यः पिबन् सततं रामचरितामृतसागरम्। अतृप्तहातं मुनिं वन्दे प्राहचेतसमकल्मषम् आहञ्जनेयमतिपाटलाननं काञ्चनाद्रिकमनीयविग्रहं पारिजाततरुमूलवासिनं भावयामि पवमाननन्दनं। वैदेही सहितं सुरद्रुमतले हैहिमे महामण्टपे मध्ये पुष्पकमासने मणिमये वीरासने सुस्थितं अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परं व्याहाख्यान्तं भरदादिभिः परिवृतं। राहमं भजे श्यामलं नमोऽस्तु रामाय सलक्ष्मणाय देहव्यै च तस्यै जनकात्मजायै। नमोऽस्तु रुद्रेन्द्रयमानिरेभ्यः नमोऽस्तु चन्द्रार्कमरुद्गणेभ्यः। पीताम्बरं करविराजितशङ्खचक्रकौमोदकीसरसिजं करुणासमुद्रं राधासहायं
अति सुंदर मंदहासम वाहतालयेश मनीषम हृदि भावयामि श्रुतिस्मृति पुराणोक्त धर्म घोषण निस्तुलम भक्तवात्सल्य जलधिम पूर्णानुग्रहकारिणम उपन्यास महारत्नम अज्ञात कटुभाषणम अनंतराम योगींद्रम मद्गुरुं श्रेयसे भजे मुहुकं करोति वाचालं पंगुं लंघयते गिरिं यत्कृपा तमहं वंदे परमानंदमाधवं भक्तवात्सल्य जलधेः परमानंदरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वंदे शास्तारं कुलदेवतं विराजन्तं त्रिनयने वल्लीसेनापतिं प्रभुं वाञ्छितार्थप्रदं वंदे षण्मुखं कुलदेवतं बुद्धिर्बलं यशोधैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पटुत्वञ्च हनुमत्स्मरणात् भवेत् அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத்தாவி அஞ்சிலே ஒன்றாராக ஆதியற்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்றான் அங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான் ஊஹு நிறைச்சுவர் வைத்து கண்புது நாட்டி உரோமம் மேய்ந்து ஒன்பது மாஷல் தானுடை குரம்பை பிரியும் போது உந்தன் சரணமே சரணம் என்றிருந்தேன் தேனுடை கமல திருவினுக்கரசே திருகி கொள்மா நெடுங்கடல் கிடந்தாய் நாகானுடை தவத்தால் திருவடி அடைந்தேன் நைமிஷாரண்யத்துழந்தாய் ஸ்ரீஹரயே நம கோபிகா ஜீவஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா ஸ்ரீ ஹரே நம ராஜ ஸ்ரீ சீதாலக்ஷ்மண பரதசத்ருகுன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திராய பரபிரம்மணே நம குரு பவனபுரேஷாய நம சத்குரு சரணாரவிந்தாபியாம் நம வாக்தேவியை நம ஓம் ஹனுமதே நம ஸ்வஸ்த்யஸ்து சமஸ்த மங்களானி சந்து சமஸ்த ஐஸ்வர்ய ப்ராப்திரஸ்து ஸ்லோகைகலேஷ ஸ்ரவண பட்டன மாத்ரேண பக்துஷ்ச ஸ்ரோத்ரீணாம் தர்மாதிலிகித புருஷார்த்த சித்தி பிரதே சமஸ்த கலிகல்மஷாபநூதன பட்டுதரே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகி ஆதிகாவ்யே அயோத்யாகாண்டே அத்ய வர்த்தமான கதா பிரசங்கஹ பூர்வகதா சங்கிரஹஶ்ச ஸ்ரீஹரயே நமஹ. ஸ்ரீயப்பதிகான ஸ்ரீ குருவாயூரப்பனுடைய பரமானுகிரக விசேஷத்தால் நடந்து வரக்கூடிய இந்த சிரவண யஜ்யத்தில் பூர்வ சரித்திரத்தில் அயோத்தியா காண்டத்தை ஆரம்பித்தது. ஆரம்பிக்கிற போதே கச்சதா என்ற பதத்தால் ஆரம்பிக்கிறார் வால்மீகின்னு பார்த்தோம். இதே கச்சதா பதத்தை தான் சம்பு ராமாயணத்திலையும் கையாண்டால் அயோத்தியா காண்டத்துடைய ஆரம்பத்தில் கச்சதா தசரதேன நிர்வத்திம் கச்சதா தசரதேன நிர்வத்திம்னு அந்த அயோத்தியா காண்டத்தில் முதல் ஸ்லோகம் ஆரம்பம் சிம்பு ராமாயணத்தில். பகவான் கல்யாணமான பிரமும் குணங்களில் மாறாமல் இருக்காள். பரதனும் சத்ருகனும் பரதனுடைய மாமாவாக இருக்கக்கூடிய யுதாஜித்துடைய கிரகத்துக்கு கேகே தேசத்துக்கு போயிருக்காள். பகவானுடைய கல்யாண குணங்களை எல்லாம் பல ஸ்லோகங்களில் வர்ஷிச்சாள் வால்மீகி. மிருதுபாஷி பகவான், பூர்வபாஷி, பிரியபாஷி, மதுரபாஷி, ஸ்மிதபாஷி, ஹிதபாஷி, மிதபாஷி அளவோடு பேசி நிறுத்தின்றுவாள். பெரியோர்கள்ட்ட ரொம்ப மரியாதை. பிராமணோத்தமர்களை எல்லாம் பூஜை பண்ணக்கூடிய தெய்வமா. அது மாத்திரம் இல்லை, சுவாமி க்ஷத்திரியர்களுக்கு இருக்கக்கூடிய தர்மத்தோட தன் குலத்துக்கு இக்ஷ்வாகு வம்சத்துக்குன்னு பிரத்யேகமாக வந்திருக்கக்கூடிய குல தர்மங்களை விடாமல் அனுஷ்டானம் பண்ணுவாளாம். குலோச்சிதமதிஹி ஷாஹாத்திரம் தர்மம் ஸ்வம் பகுமன்யதே மன்யதே பரஜா கீர்த்தியா மகத்ஸ்வர்க பலம் ததஹா நாஹாஸ்ரேயசிரதோ யத்ர
न विरुद्ध कथा रुचि उत्तरोत्तर युक्ति न वक्ता वाचस्पति यथा श्रेयस कुड़क कूड़ी विषय अब प्रवर्तिपा श्रेयस प्रेयस कठोपनिषत् रोम सुक आत्मस्वरूपते श्रेयस मीद ब्रह्मलोक पर्यतमकूर सकल सुख सकल भोग प्रेयस वार्त अडंग श्रेयसदान तनक उपदेश अर्जुन भगवान कटा गीत आरंभ श्रेयसा निश्चित ब्रूहित मे शिष्यस्तम शादिमाम प्रपन्नम अंद श्रेयस एद्रपाकर विषय एद्रियमे लौकिक विषय मनस न अश्रेय सीरतो यश्चे विपरीत वार्ते प्रवृत्ति कविध कथा रुचि वाद तक वह साक्षात बृहस्पति के पोल वाद पड़वा मिंजुक्त वाद आल क्या उत्तरोत्तर युक्ति वक्ता वाहचस्पति यथा अरोगस्तरुणो वाग्मीः बुद्धिमान देशकालवित् वपुष्मान देशकालवित् रोगमिल्लाद रुम्ब आरोग्यमान ओरु व्यक्तिया इदु ओरु पेरिय ओरु उत्तम गुणमा सोल्रिकाल महान शिवन सार तन पुस्तकत्ले रोगमिल्लाद ओरु वाळ्क्कैय एत्तुंगिरदु ओरु पेरिय ओरु उषंद गुणम्नु सोल्रिकाल எப்போதுமே அந்த தாருண்யம் மாறாமல் இருக்காள் சுவாமி சிறந்த வாக்மி பேசினா இன்னைக்கெல்லாம் கேட்டுட்டே இருக்கலாம் எத்தனை நாய் ஆனாலும் அழுக்காமல் சலுக்காமல் கேட்கும்படியா இருக்கக்கூடிய பேச்சு தேசத்தையும் காலத்தையும் தெரிஞ்சது எந்த சமயத்துல எந்த இடத்துல எந்த காரியத்தை செய்யணும் எது செய்யப்படாது இதெல்லாம் சுவாமிக்கு நன்னா தெரியுமாம் தேசகாலவிக்கு அது மாத்திரம் இல்ல कल्याणाभिजन साधु अधीन सत्यवाजु मंगलकान पुण्य पुरुषोड़ संगम वैन्यमे कई कटी वायबुति तलेकुनी निकक व्यवहार कगवान आश्रयकूरवे दैन्यम भगवान दैन्यम भगवान पूर्णम नंबरवन तले कुरी निकटा வினயம் வேற தைரியம் வேற வினயம்ங்கிறது நான்கிற எண்ணம் இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக நான்கிற எண்ணத்தை போக்கிண்டு ரொம்ப பவ்யமாக இருக்கிறது தைரியம்ங்கிறது ஏதோ ஒரு எதிர்பார்ப்போட ஒத்தட்டு போய் நாம் கூழ கும்பிட்டு போடணுன்னா நமக்கு ஏதோ லாபம் கிடைக்கும்னு நினச்சி நிற்கிறது தைரியம் அந்த தைரியம் இருக்கப்படாதுன்னா நித்தியம் பூஜையில் பிரார்த்திக்கிற போது அனாயாசேன மரணம் வினா தைரியன ஜீவனம் தேகிமே கிருபகாசம்போ துய்பக்தியும் அச்சஞ்சலாம்னு பக்தர்கள்லாம் நித்தியம் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கா தைரியமே கிடையாது சுவாமிக்கு சத்தியத்தை பேசக்கூடியவா ரிஜு ரொம்ப நேர்மை கொஞ்சம் கூட கபடமான பேச்சே கிடையாது கபடமான எண்ணம் கிடையாது ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் ரிஜுன்னு சொன்னால் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் ஆர்ஜவ சம்பந்தன்னு பின்னாடி விசாரதருடைய புலம்பல்ல ரெஃபர் பண்ண போகிறேன் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு குணம் பகவான்கிட்ட போய் சேரணும்னு நினைக்கக்கூடியவன் நேர்மையாக இருக்கணும் இல்ல ஸ்ட்ரெயிட்னு ஒரு வார்த்தை இருக்கு ஃபார்வர்ட்னு ஒரு வார்த்தை இருக்கு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்னு ஒரு வார்த்தை இருக்கு இங்கிலீஷ்ல லிட்டில் பிட் ஆஃப் எலிமெண்ட்ரி ஜியாமெட்ரி ஸ்ட்ரெயிட் லைன் இஸ் டிஃபைன்ட் அஸ் தி ஷார்டஸ்ட் டிஸ்டன்ஸ் பிட்வீன் டூ பாயிண்ட்ஸ் ஏ அண்ட் பி அந்த மாதிரி இஃப் யூ ஆர் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் இட் இஸ் தி ஷார்டஸ்ட் டிஸ்டன்ஸ் பிட்வீன் தி டூ பாயிண்ட்ஸ் தி ஒன் பாயிண்ட் கால்டு ஜீவாத்மா அண்ட் தி அதர் பாயிண்ட் கால்டு பரமாத்மா சீக்கிரமாக பகவான்கிட்ட போகணும்னா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கணும் அதில் இன்னொரு விஷயம் இருக்கு அந்த வார்த்தையை காயின் பண்ணவன் இந்த ஸ்பிரிச்சுவல் கனெக்டேஷனை மனசில் நினைச்சிருந்தாரா இல்லையான்னு தெரியாது நமக்கு ஆனால் அந்த ஸ்பிரிச்சுவல் கனெக்டேஷன் ரொம்ப அழகாக இருக்கு நீ ஸ்ட்ரெயிட்டாக இருந்துட்டேன்னா நேர்மையாக இருந்துட்டேன்னா உன்னுடைய வழக்கங்கள் பேச்சு எண்ணம் எல்லாத்தையும் ஸ்ட்ரெயிட்டாக இருந்துட்டேன்னா இஃப் யூ ஆர் ஸ்ட்ரெயிட் இன் ஆல் யுவர் டீலிங்ஸ் யூ வில் கோ ஃபார்வர்ட் டுவர்ட்ஸ் காட் அதர்வைஸ் யூ வில் ரிக்ரஸ் பேக்வேர்ட்ஸ் அதான் விஷயம் சுவாமி இந்த ருஜுவாக இருக்கக்கூடிய தன்மைக்கு பெரிய உதாரணம் சுவாமி ராமன் வேதவித்துகள்லாம் வந்து பகவானை உபாசிக்கிறாராம் துஜேகி தர்மார்த்த தர்ஷபிகி
தர்மத்தையே முக்கியமாக நினைச்சு வாழ்நாள் முழுக்க தர்மத்துக்காக அர்ப்பணம் பண்ணக்கூடிய பெரியவர்கள்லாம் வந்து பகவான் ஆராதிக்கிறாளாம். அது மாத்திரம் இல்லை, திடபக்திகி ஸ்திர பிரக்யா, பக்தி எப்போதுமே ஒரே சீராக இருக்கணும். கஷ்டம் வரும்போது பகவானை கூப்பிடுவேன், சௌக்கியம் வரும்பொழுது அயிர்வாழ் சாமர்த்தியம் எப்படி அப்படின்னு மார்க்கெட்டி பேசுவேன். இது உலகத்தில் சகஜம் இல்லை. இன்னொரு விதமும் உண்டு, கஷ்டம் தலைக்கு மேலே போகிறபோது இத்தனை நாளாக பகவானை பஜனை பண்ணே என்ன பிரயோஜனம்னு கொஞ்சம் நெஞ்சம் பண்ணக்கூடிய பக்தியும் விட்டுடுவேன். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. கஷ்டத்திலையும் சுகத்திலையும் ஒரே சீராக இருக்கணும். சுவாமி எடுத்துக்காட்டால் திடபக்திகி. பகவான் மாத்திரம் அப்படி இல்லை, சீதாதேவியும் அப்படிதான். பின்னாடி சுந்தரகாண்டத்தில் பார்த்தீங்கன்னா 28வது சர்க்கத்தில் உயிரை தியாகம் பண்ணக்கூடிய அந்த கடுமையான துக்கத்திலையும் சர்வாத்மனா ராம மனுஸ்மரந்தி, மூணு சர்க்கம் தாண்டி 31வது சர்க்கம் ஆஞ்சநேயர் ராமாயணத்தை கீர்த்தனம் பண்ணிவிட்டார். இப்போ ஆனந்தத்துடைய எல்லை அடைஞ்சாள்னு இருக்கு. அங்கேயும் சர்வாத்மனா ராம மனுஸ்மரந்தி, மனசால வாக்கால சர்வகரணங்களாலேயும் ராமனையே தியானம் பண்ணாள். ஸ்வயம் பிரகர்ஷம் பரமம் ஜகாமா சர்வாத்மனா ராமமனுஸ்மரந்தி. நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் சுகமா இருந்தாலும் துக்கமா இருந்தாலும் பகவத் தியானத்தை பகவத் பக்திய விட்டுடப்படாது. திடபக்தி ஸ்திர பிரக்யா, ஸ்திர பிரக்யம், தான் ஸ்திர பிரக்யனா இருந்ததுனால்தான் ஒரு க்ஷணகாலம் உனக்கு ராஜ்யம்னு சொன்னாய். அடுத்தாப்படியே பார்த்தா நீ காட்டுக்கு போகணும்னு சொல்றாய். கொஞ்சம் கூட மனசு மாறாமல் முகம் சுழிக்காமல் பிரசன்னமாக கிளம்பிவிட்டார் காட்டுக்கு. இந்த ஸ்திரப்பிரிய லட்சணத்தை தான் அனுஷ்டானம் பண்ணி ராமாவதாரத்தை காட்டினதுனால்தான் கிருஷ்ணாவதாரத்தில் ஸ்திரப்பிரிய லட்சணத்தை எடுத்து சொல்கிறதுக்கு பகவானுக்கு ஒரு பெரிய மாரல் ரைட் வந்துடுச்சு. ஸ்திதப்பிரியன்னு சொன்னாலும் ஸ்திரப்பிரியன்னு சொன்னாலும் ஏறக்குறைய ஒரே அர்த்தம்தான். ஸ்திதப்பிரிய லட்சணம்னு கீதையால பல ஸ்லோகங்கள் 2வது அத்தியாயத்தை கடைசியில் சொல்கிறார். இங்கே திடபக்திகி ஸ்திரப்பிரியா நாசத்கிராகி நதுர்வசாக, அசத்தான விஷயத்தை கிரகிச்சிக்கவே மாட்டாளாம் சுவாமி. யாராவது வந்து அசத்தான விஷயத்த சொன்னால் காதே கொடுக்க மாட்டேன். கெட்ட ஒரு வார்த்தை, தகாத ஒரு வார்த்தை, அபசவியமான வார்த்தை வாயிலேயே வராதான். அது மாத்திரம் இல்லை, நிஸ்தந்திரிகி அப்ரமத்தோஷ பரதோஷவித்து சோம்பலே கிடையாது. சோம்பல் இல்லாமல் இருக்கக்கூடியவனுக்கு பாக்கியங்கள்லாம் ஏற்படும்னு சராதி சரதோ பகவான் சொன்னாங்க. அதனால சோம்பலே கிடையாது. அதே சமயத்தில் ஒரு வேற ஒரு ஸ்லோகத்தை சொல்கிற போது சுகதந்திரோ நச்சாரசகான்னு சொன்னான். எப்படி சௌக்கியத்தை அனுபவிக்கணும்னு தெரிஞ்சவர், ஆனால் சோம்பல் கிடையாது. ஹி நியூ ஹவு டு ரிலாக்ஸ், ஹி நியூ த ஆர்ட் ஆஃப் லெட்டிங் கோ. அட் த சேம் டைம் ஹி வாஸ் நாட் இன்டலண்ட், ஹி வாஸ் நாட் லேசி. சுகதந்திரோ நச்சாரசகா, ரொம்ப பேருக்கு நமக்கு தெரியல எப்படி ஹவு டு ரிலாக்ஸுங்கிறது. அது ஒரு பெரிய ஒரு கதை. அது ரிலாக்ஸேஷன் நினைக்கலாம், அதில் இன்னும் கொஞ்சம் ரொம்ப சிரமப்படலாம். சிரமப்படுறதுக்காக இல்லை, ரிலாக்ஸேஷனுங்கிறது ஈஸியாக இருக்கணும், நேச்சுரலாக இருக்கணும். நிஸ்தந்திரிகி அப்புறமத்த ஒரு சின்ன விஷயமா இருந்தால் கூட சுவாமி கவனம் குறையவே குறையாதான். அப்புறமத்த பிரமாதகாங்கிற வார்த்தைக்கு தமிழில் நாம் சொல்லக்கூடிய அர்த்தமே வேறு. சம்ஸ்கிருதத்தை சம்ஸ்கிருதம்தான் பிரமாதகாங்கிறது. பிரமாதகா அனவதானத்தா, கவனக்குறைவாக இருக்கிறது தான் பிரமாதம்னு சொல்லிவிட்டார். அதனால் ஒரு சின்ன விஷயத்தில் கூட கவனம் செதறி போகாது சுவாமிக்கு. நிஸ்தந்திரிகி அப்பிரமத்த தந்தோஷம் என்ன பொறுத்தியார் தோஷம் என்ன ரெண்டையும் நன்னா தெரிஞ்சுட்டவா. தந்தோஷம் தெரியலனா கர்வம் வந்துடும், பொறுத்தியார் தோஷம் தெரியலேனா ஏமாந்து போயிடுவேன். இது ரெண்டுமே இல்லை. தோஷத்தை வெளியில் சொல்லப்படாது, ஆனால் மனசில் தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா வரகரைச்சிட்டு போயிடுவான், யாராவது ஏமாத்திட்டு போயிடுவான், அதுக்கு இடம் கொடுக்கப்படாது. ஸ்வதோஷ பரதோஷ விதி, அதோடு கூட சுவாமி போர்க்களத்தில் யுத்தம்னு வந்துவிட்டார். 33 கோடி தேவர்கள் வந்தாலும் ஜெயிக்க முடியாதாம். அப்ரதிருஷ்யஸ்தசங்கிராமே சேஹேந்திரைஹி அபி சுராசுரைஹி, தேவர்களோ அசுரர்களோ யாராக இருந்தாலும் வந்தால் யுத்தத்தை ஜெயிக்க முடியாது. சுவாமி இப்பேற்பட்ட வசந்த குணங்களோடு கூட அனசூயோஜித குரோதா நதிருப்தோ நச்சமத்சரி, அசூய கிடையாது,
கோபத்தை ஜெயிச்சவள் திமிரு கிடையாது, பொறாம கிடையாது. அதே மாதிரி பகவான் சுகதந்திரோனு சாரசகா நச்ச காலவசானுகான, எப்படி காலத்துக்கு தகுந்தாப்புல மாறணும்னு சுவாமிக்கு தெரியும். ஆனால் காலத்துக்கு வசப்பட்டவர் இல்லை. ஹி வாஸ் நாட் என்ஸ்லேவ்டு பை டைம். இது ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா காலத்துக்கு தகுந்தாப்புல மாற வேண்டியதுதான். 200 வருஷம் முன்னாடி இருந்த மாதிரி இப்போ இருக்க முடியறதா? 20 வருஷம் முன்னாடி இருந்த மாதிரியே இப்போ இருக்க முடியல. இப்போ இந்த லாக்டவுனில் பார்த்தேன்னா 2-3 மாதம் முன்னாடி இருந்த மாதிரியே இப்போ இருக்க முடியலை. காலத்துக்கு தகுந்தாப்புல மாற வேண்டியதுதான். ஆனால் எதில் மாற்றம் கூடாது, அந்த விவேகம் நமக்கு இருக்கணும். கோர் வேல்யூஸ்னு சொல்றது இருக்கு, அதில் மாற்றமே கிடையாது. எத்தனை யுகங்கள் மாறினாலும் சத்தியத்திலேயோ நேர்மையிலையோ பரோபகாரத்திலேயோ புரட்சியார ஏமாற்றப்படாதுங்கிற விஷயத்தையோ இதில் மாற்றம் இருக்க முடியுமா? நீ ஏதோ ஒரு 50 வருஷம் முன்னாடி கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணல, இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்க. இது மாதிரி ஒரு 20 வருஷம் முன்னாடி ஸ்மார்ட் ஃபோன் இல்லை, இப்போ ஸ்மார்ட் ஃபோன் இருக்கு. இதெல்லாம் லோக விவகாரத்துக்கு தகுந்தாப்புல ஏதோ அவசியத்துக்கு தகுந்தாப்புல மாற்றிக்கிறோம். ஆனால் நீ டெக்ஸாவியாக இருந்தாலும் டெக்ஸாவியாக இல்லாமல் போனாலும் எந்த தலைமுறையை சேர்ந்தவனாக இருந்தாலும் நேர்மையாக இருக்கணுமே, சத்தியமாக இருக்கணுமே, நாணயமாக இருக்கணுமே, வேற ஒருத்தர் ஏமாற்றப்படாது. இந்த கோர் வேல்யூஸ் மாறவே மாறாது. ஒரு கப்பல் ஒவ்வொரு வாயேஜிலையும் போகிறபொழுது வெவ்வேறு கார்கோவை சுமந்துட்டு போகலாம், ஆனால் அந்த கப்பலில் நங்கூரம் மாத்திரம் ஆங்கர்னு சொல்கிறோமே அது மாத்திரம் ஒரே நங்கூரம் தான் இருக்கும். அந்த ஆங்கர் சரியாக இருந்தால் தான் ஷிப் வில் பி ஏபிள் டு பர்த் அட் தட் போர்ட். அதனால் இந்த ஆங்கர் ஷீட் ஆங்கர்னு சொல்கிறோமே, ஷீட் ஆங்கருங்கிறது லிட்ரல் யூசேஜை விட ஃபிகரேட்டிவ் யூசேஜ் தான் இங்கிலீஷில் அதிகமாக இருக்குது. ஷீட் ஆங்கர்னா ஆணிவேராட்டமாக, அந்த ஆணிவேராட்டமாக கோர் வேல்யூஸ் அதில் மாத்திரம் மாறவே கூடாது. நச்சகால வசானுகா, இது ரொம்ப அவசியம், எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் பார்த்தீங்கன்னா எதுக்கெல்லாம் வெக்கப்படணுமோ அதுக்கெல்லாம் வெக்கப்படாமல் இருக்கும், எதுக்கெல்லாம் வெக்கப்படக்கூடாதோ அதுக்கெல்லாம் வெக்கப்படுறோம். பொய் சொல்கிறதுக்கு வெக்கப்படல, வேற ஒருத்தனை ஏமாத்துறதுக்கோ கபட்டமாக சம்பாதிக்கிறதுக்கோ குறுக்கு வழியில் போய் சம்பாதிக்கிறதுக்கோ யாரும் வைக்கப்படல. அது பெரிய சாமர்த்தியம்னு நினச்சிட்டு இருக்கான். ஆனால் பகவான்கிட்ட ஒரு விஸ்வாசம் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு வைக்கப்படுறா. விபூதி குங்குமம் தெரிச்சுட்டு இருக்கிறவா கூட வெளியில் போகிற பொழுது அதை அழிச்சுட்டு போகணும்னு நினைக்கிறா. தெய்வம் இல்லைன்னு நாஸ்திகனாக இருக்கக்கூடியவன் தைரியமாக சொல்லக்கூடிய காலத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்தில் நம்பிக்கை வச்சுருக்கக்கூடியவன் அந்த நம்பிக்கையை தைரியமாக சொல்கிறதுக்கு நாம் ஏன் வைக்கப்படணும்? நமக்கு வேற யார்த்தையும் குறை பார்க்கப்படாது, யாரிடத்துலையும் துவேஷம் வரப்படாது. ஆனால் நம்முடைய பாரம்பரியம் ரிஷிகளுடைய பரம்பரையில் வந்து பிறக்கும்படியாக பகவான் வச்சிருக்காரே, இந்த சனாதனமான தர்மம் உலகத்தில் வேற எந்த விதமான மதமும் இல்லாத ஒரு காலத்தில், இந்த ஒரே ஒரு மதம் இந்த உலகம் முழுக்க வியாபிச்சிருந்த காலத்தில் இந்த ஒரே ஒரு தர்மம் சனாதன தர்மம் மாத்திரம்தான் இருந்திருக்கு ஒரு காலத்தில். இதெல்லாம் ஹிஸ்டாரிக்கலி ப்ரூவன் ஃபேக்ட்ஸ். நாம் இந்த மதத்தில் பிறந்தோங்கிறதுக்காக சொல்லக்கூடிய விஷயங்கள் இல்லை. நீங்கள் நினச்சி பாருங்கோ, ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு ஸ்தாபகர் இருந்திருக்க, அந்த ஸ்தாபகருக்கு முன்னாடி அந்த மதம் கிடையாது. அது குருநானுக்கு முன்னாடி சீக்கு மதமோ இல்லை புத்தருக்கு முன்னாடி பௌத்த மதமோ மகாவீரருக்கு முன்னாடி ஜெயின மதமோ கிரைஸ்டுக்கு முன்னாடி கிறிஸ்தவ மதமோ அதே மாதிரி முகமதுக்கு முன்னாடி இஸ்லாமிய மதமோ மோசஸுக்கு முன்னாடி ஜூடாயிசம்னு சொல்லக்கூடிய மதமோ இந்த மதங்களெல்லாம் இல்லை. ஆனால் யாருக்கு முன்னாடி இந்த சனாதன தர்மம் இல்லைன்னு ஒரு கேள்வியை கேட்டால் அதுக்கு பதிலே கிடையாது. ஏன்னா ஒரு மனுஷன் தனி மனுஷன் ஏற்படுத்தின மதம் இல்லை. அதனால இஃப் யூ கோ பேக் இன் டைம், 2000 வருஷங்களுக்கு முன்னாடி 2100 வருஷம் முன்னாடி கிறிஸ்தவ மதம் இல்லை, 2600 வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா பௌத்த மதம் இல்லை, 3000 வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா பௌத்த மதமோ ஜெயின மதமோ இதெல்லாம் இல்லை. ஒரு 10000 வருஷம் 20000 வருஷம் முன்னாடி போனீங்கன்னா வேறு எந்த மதமும் இல்லை, இந்த சனாதன தர்மம் மாத்திரம்தான் இருந்திருக்கு. இந்த சனாதன தர்மத்தில் பிறந்து வழி வழியாக பெரியோர்களெல்லாம் பகவான் அனுபூத்தியான உணர்ந்திருக்கக்கூடிய ஒரு உயர்ந்த பரம்பரையில்
பிறக்கும்படியா பகவான் செஞ்சாருங்கிற பெருமை இருக்கணும். வேற யாரையும் குறையா நினைக்கக்கூடாது. வேற யார்த்தையும் மனசளவில் கூட ஒரு லவலேஷம் கூட துவேஷம் பாராட்டப்படாது. ஆனால் நம்ம மனசில் நம்முடைய ரிஷிகளுடைய பாரம்பரியத்தில் ஒரு பெருமை இருக்கணும். எங்கள் அம்மா எங்கள் அப்பா அப்படின்னு என் குடும்பம் நினைக்கிற மாதிரி என் மதம் இது தாயாரை போத தாயார் உன் தாயாரை கூட வேறு தாயார்கள் இன்னும் அழகாக இருக்கலாம், படித்தவாக இருக்கலாம், சாமர்த்தியமாக இருக்கலாம். தாயாரை மாற்றிட முடியுமா? தாயார் எப்படி மாற்ற முடியாதோ அந்த மாதிரி நாம் பிறந்த மதத்தையும் மாற்ற முடியாது. அவாவா எந்த மதத்தில் பிறந்தோமோ அந்த மதத்துடைய தர்மத்தை ஒழுங்காக அனுஷ்டானம் பண்ணி அந்த தர்மாச்சரணத்தால் பகவான் அடையிறதுக்கு பிரயத்னம் பண்ணும். பகவான் சர்வஜன். ஒரு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த ஒரு அந்நிய தேசத்தை சேர்ந்த ஒருத்தர் சிங்கேரியில் 34வது பீடத்தில் ஆச்சாரியால் இருந்த சந்திரசேகர பாரதி சுவாமிகள் தரிசனத்துக்காக வந்தார். அவர் ஆச்சாரியாள்கிட்ட பேசும்போது அவர் பெரிய மகாபுருஷாலோனும் இவர் வாக்காரியே அவருக்கு தேவையாக இருக்கக்கூடிய பதில் எல்லாத்தையும் எரிசி கொண்டு விட்டார். நான் என்ன செய்யணும், நான் கிறிஸ்தவ மதத்தில் வந்திருக்கேன், நான் என்ன செய்யணும்னு கேட்டார். நீ ஒரு ஈஸ்வரன்ட்ட உனக்கு நம்பிக்கை இருக்காதுன்னு கேட்டார் ஆச்சாரியார். இருக்குன்னு சொன்னார். இந்த ஈஸ்வரன் எல்லாம் தெரிஞ்சவன், எல்லாம் வல்லவன் நம்புறியான்னு கேட்டார். நம்புறேன்னார். அவன் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாத்துலேயும் ஏதாவது ஒரு உத்தேசம் இருக்கும், ஒரு பர்பஸ் இருக்கும்னு நம்புறியான்னு கேட்டார். நம்புறேன்னார். அப்போ நீ கிறிஸ்தவ மதத்தில் ஒரு குடும்பத்தில் வந்து பிறக்கும்படியாக செஞ்சத்துலேயும் ஒரு காரணம் இருந்திருக்கணுமே. ஒத்துக்கிறேன். ஆச்சாரியார் சொல்கிறது எனக்கு புரிய ஆரம்பிக்கிறது, நான் ஒத்துக்கிறேன்னா. அப்போ நீங்கள் என்ன பண்ணோம், இப்போ இது மட்டும் இருந்ததை விட இன்னும் கொஞ்சம் நல்ல கிறிஸ்துவனாக வாழறதுக்கு நீங்கள் பிரயத்னம் பண்ணணும்னு சொல்லி அனுப்பிச்சார். அப்படியே காலில் விழுந்து சரணாகதி ஆகிட்டார். இந்த மாதிரி ஒரு மதத்தலைவர் என் மதத்துடைய ஒரு கொள்கையை நீ ஃபாலோ பண்ணணும்னு எல்லா மதத்தலைவரும் சொல்லுவார். நீங்கள் மாத்திரம் அப்படி சொல்லலை. என்னுடைய மதத்திலேயே நான் இன்னும் கொஞ்சம் ஆழமாக பிரவேசம் பண்ணி அனுஷ்டானம் பண்ணணும்னு சொல்லி கொடுத்த ஒரே ஒரு மதத்தலைவர் நீங்கள் தான் அப்படின்னு நமஸ்காரம் பண்ணிட்டு போயிட்டேன். நம்ம மதம் வேற ஒரு மதத்தை சேர்ந்தவாளை எங்கள் மதத்துக்கு வாங்குவோம்னு நம்ம கூப்பிடல. ஏன்னா அவளுக்கு எந்த மதத்தில் பிறந்திருக்காளோ அந்த தர்மத்தை அனுஷ்டிக்கிட்டோம். என் மதத்தில் வந்தாதான் உனக்கு மோட்சம்னு சொல்லலை. ஆனால் இந்த மதத்தில் இருக்கிறவா பெத்த தாயாரை விட்டுட்டு வேற வெளியில் போகப்படாது அப்படின்னு நினைக்கிறோம். அதுக்கு அம்பாளும் பரமேஸ்வரனுமா சேர்ந்து அனுகிரகம் பண்ணணும். மனசில் யார்கிட்டையும் லவலேஷம் கூட துவேஷமோ வெறுப்போ ஒரு குறையோ நினைக்கக்கூடிய மனோபாவம் வரக்கூடாது. எல்லார்த்தையும் ஒரு பிரியம், அகண்டமான ஒரு பிரியம். ஆனால் நம்ம மதத்தில் ரிஷிகளுடைய பாரம்பரியத்தில் ஒரு பெரிய ஒரு கௌரவ புத்தி வரும். இதெல்லாம் இவ்வளவு எதுக்காக சொல்றேன்னாக்க, நச்சாவமந்திர பூதானாம் நச்சகாலவசானுகா, யாரையுமே குறையா சொல்ல மாட்டாளாம் சுவாமி. நச்சாவமந்திர பூதானாம், காலத்துக்கு வசப்பட்டு அடிமையாக போயிடக்கூடாது. நமக்குன்னு ஒரு நிதானம் இருக்கணும். யூ ஷுட் நாட் அலோவ் யுவர் செல்ஃப் டு பி எ விக்டிம் ஆஃப் தி நாஸ்ட்ரம்ஸ் இன் ஃபேஷன். காலத்தில் ஏதோ ஃபேஷன் இன்றைக்கி இருக்குது, யாரோ ஒருத்தன் ஆரம்பிக்கிறான், யாரோ ஒருத்தன் மாத்திரம், நாளைக்கு வேறு ஒன்று மாறுறது, இது நமக்கு முக்கியமில்லை. நமக்குன்னு சில கோர் வேல்யூஸ் இருக்குது, அந்த வேல்யூஸ்லேருந்து விலகப்படாது. இப்படி இருக்கக்கூடிய ராமனை, சர்வ குணங்களும் நிரம்பி இருக்கக்கூடிய ராமனை தனக்கு நாதனா அடையணும்னு பூமாதேவி ஆசைப்பட்டாளாம். அப்ரதிருஷ்ய பராக்கிரமம் லோகபாலோபமம் நாதம் அகாமயத மேதினி வால்மீகி. ராமனுடைய குணங்களை இத்தனை விரிவா வால்மீகி பேசியிருக்கார் அப்படின்னா எதுக்காக சொல்லணும்? ரொம்ப முக்கியமாக நாம் நினச்சி பார்க்கணும். ராமாயணம் கிட்டத்தட்ட வருஷத்துக்கு ஒரு முறையாவது ராமநேமி போது கேட்டுன்னு இருக்கோம். விவரம் தெரிஞ்ச வயசுலேருந்து கேட்டுருக்கோம். ராமன் கதை எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ராமாயணத்துடைய தாத்பரியமே, ராமாயணம் கேட்கக்கூடிய தாத்பரியமே குணத்தால் நாம் நம்மையே உயர்த்திக்கணுங்கிறதுக்காக தான். பணத்தால் உயர்றதுக்காக இந்த வாழ்க்கைன்னு கிட்டத்தட்ட எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கா. ஆனால் பகவான் அப்படி வைக்கலை. பணத்தால் உயர்றதுக்காக இந்த வாழ்க்கைன்னு வச்சிருந்தாரே ஆனால் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை முழுமையாக எடுத்துன்னு போக முடியாட்டா கூட ஒரு பாகத்தையாவது, கணிசமான ஒரு பாகத்தையாவது இன்னொரு ஜென்மாவுக்கு இன்னொரு லோகத்துக்கு எடுத்துன்னு போகிறதுக்கு ஒரு வழி வச்சிருக்கணும் சுவாமி. ஆனால் அந்த வழி வைக்கலை. காதலிருந்த ஊசியும் வாராது கான் கடவழிக்கேன்னு சொன்னேன். காது துவாரமில்லாத ஊசி, நூல் கோக்க முடியல, அதனால துணியை தைக்க முடியாது, உபகாரத்துக்கு பிரயோஜனப்படாது. ஆனால் காலில் போட்டு விட்டுனா தோலை தைச்சிடும். துணியை தைக்கிறதுக்கு பிரயோஜனம் படாத காதலிருந்த ஊசி தோலை தைச்சிடும், அபகாரத்துக்கு மாத்திரம் காரணமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஊசி கூட கடைசி யாத்திரையில் வராதே.
எதெல்லாம் கூட வராதோ அந்தந்த விஷயங்களுக்கு தான் ரொம்ப பாடுபட்டு இருக்கோம். உலகத்துல பணம் சம்பாதிக்கணும், பெருமையை சம்பாதிக்கணும், பதவியை சம்பாதிக்கணும், இப்படி எல்லாம் பாடுபடுறோம். ஆனா இது எதையுமே இன்னொரு லோகத்துக்கு இன்னொரு ஜென்மாவுக்கு எடுத்துன்னு போக முடியல. குணங்கள் மாத்திரம்தான் எடுத்துன்னு போக முடியும். இது எப்படின்னு கொஞ்சம் விசாரம் பண்ணி பார்த்தா புரியும். ஒரே தாயார் தகப்பனாருக்கு குழந்தைகள் பிறக்கிறா. அந்த குழந்தைகள் அண்ணா தம்பியா இருந்தாலோ அக்கா தங்கியா இருந்தா கூட ஒருத்தன் ரொம்ப புத்திசாலியா இருக்கான், ஒருத்தன் மக்கா இருக்கான், ஒருத்தன் முன்கோபியா இருக்கான், ஒருத்தன் சாந்தமா இருக்கான், ஒருத்தன் ஒரே பரபரப்போட இருக்கான், ஒருத்தன் நிதானத்தோடு இருக்கான். இந்த மாதிரி நேர் எதிர்ப்பதமா இருக்கக்கூடிய குணங்கள் ஒரே தாய் கர்ப்பத்துல வந்த குழந்தைகள்ட்ட எப்படி, ஹவு டு யூ எக்ஸ்பிளைன் இட் அப்படின்னா, ஜென்மாந்தரத்துல இவங்க எந்த அளவுக்கு காமக்ரோதங்களை எல்லாம் ஜெயிக்கணும்னு பிரயத்னம் பண்ணி எந்த அளவுக்கு ஜெயிச்சிருக்கானோ அந்த லெவல்லேருந்து அடுத்த ஜென்மாவில் டேக் ஆஃப் பண்ணும்படியா பகவான் வைக்கிறான். காலேஜில் லேட்ரல் என்ட்ரின்னு சொல்லுவா. அது மாதிரி வாழ்க்கையில் லேட்ரல் என்ட்ரி குணங்களில் மாத்திரம்தான் லேட்ரல் என்ட்ரி. இது ஒன்று தான் இன்னொரு ஜென்மாவுக்கு எடுத்துகிட்டு போக முடியும். ஆனால் இந்த குணத்தால் உயரணும்னு நாம் பிரயத்னம் பண்ணுறதாக தெரியல. பெரும்பாலும் இப்படி பிரயத்னம் பண்ணுறதாக தெரியல. ராமநவமி பெரும்பாலும் பார்த்தேன்னா நம்ம தமிழ் புது வருஷ பிறப்புக்கு கொஞ்சம் பத்து நாள் முன்னாடியோ பின்னாடியோ அது கிட்டக்க வரும். அதனால் ராமநவமிங்கிறது நமக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் நியூ இயர் ஆரம்பமாகிற மாதிரி. ராமநவமிக்கு ராமநவமி, ராமநவமி முடிஞ்சு போயிடுச்சே, அடுத்த ராமநவமி இனிமேல் ஏப்ரல் மாதம் 21 என்னமோ வருது. அடுத்த வருஷம் இந்த சார்வரி வருஷத்துலேயே வரல, அடுத்த சித்திர மாதத்துல தான் வருது. அது மட்டும் காத்துட்டு இருக்க வேண்டாம். தன்னையே உயர்த்திக்கிறதுக்கு நாள் கிடையாது, கிழமை கிடையாது, முகூர்த்தம் கிடையாது. ததேவ லக்னமும் சுஜினந்த தேவான்னு பிள்ளையார் பூஜைக்கு நாம் சொல்கிற மாதிரி இது வந்து ஒரு பெரிய ஒரு வசத்தியான ஒரு பிரயத்னம்தான். இது இது வந்து பகவானை ஸ்மரணம் பண்ணி பகவானுடைய கிருபையை பிரார்த்தனை பண்ணி இந்த க்ஷணமே ஆரம்பிக்க வேண்டிய ஒரு பிரயத்னம். ஒரு 20 வயசுலேருந்து விவரம் தெரியக்கூடிய ஒரு வயசு, 20லேருந்து 70 வயசு மட்டும் ஒரு ஆக்டிவ் அடல்ட் லைஃப்பில் 50 வருஷம். ஒவ்வொரு வருஷமும் ஒரு நல்ல குணம் ராமனுடைய குணத்தெடுத்து நம்முடைய குணமாக செயல்படுத்துறதுக்கு நாம் கொஞ்சம் பிரயத்னம் பண்ணோம். ஒரு துர்குணத்தையாவது விடுறதுக்கு பிரயத்னம் பண்ணோம். ஒரு குணத்தை சம்பாதிச்சப்பறம் அடுத்த வருஷம் வேற ஒரு குணத்தை சம்பாதிக்கிறது, ஏற்கனவே சம்பாதிச்ச குணத்தை விட்டுவிடக்கூடாது. யூ மஸ்ட் கன்சால்டேட் வாட் யூ ஹவ் கெயின் அண்ட் பில்டப் ஆன் தட். அதனால் இப்படி இருந்தால் 50 வருஷத்தில் 50 குணங்கள் வந்து சேர்ந்தது, 50 தோஷங்கள் விலகி போயிடுச்சுன்னா எவ்வளோ வசந்து போயிடும்னு ஒவ்வொரு ஜீவனும். இப்போ சொசைட்டியை சீர்திருத்தம் பண்ணும் அப்படின்னு ரொம்ப பேர் பாடுபட்டுருக்கா. சொசைட்டிங்கிறது மனுஷா எல்லாரும் சேர்ந்து தான் சமுதாயம். ஒவ்வொரு மனுஷனும் தன்னை உயர்த்திக்கணும், காமக்ரோதங்களுக்கு வசப்படாமல் தூய்மைப்படுத்திக்கணும்னு பிரயத்னம் பண்ணி பகவானுடைய கிருப்பையால் அதில் ஓரளவாவது வெற்றி காண்பிட்டான்னா சமுதாயம் தானாக வசந்து போயிடும். அதுக்கு ஒன்றும் தனியாக பிரயத்னம் தேவையில்லை. மனுஷன் ஒவ்வொருத்தரும் தன்னைத்தானே உயர்த்திக்கிறதுக்கு பிரயத்னம் செய்யும். ஒரு கிரகத்தில் தங்கி இருக்கிறபோது அங்கே ஒரு பிளர்பு ஒன்று செவத்தில் ஒட்டி வச்சுருந்தா ரொம்ப அழகாக இருந்து யாரோ ஒரு மேலே சொல்லியிருக்கேன், வென் ஐ வாஸ் 20 ஐ வாண்டட் டு சேஞ்ச் தி வேர்ல்டு, வென் ஐ வாஸ் 40 ஐ தாட் ஐ வுட் பி ஹாப்பி இஃப் ஐ குட் சேஞ்ச் மை ஃபேமிலி மெம்பர்ஸ், வென் ஐ வாஸ் 70 ஐ தாட் ஐ வுட் பி ஹாப்பி இஃப் ஐ குட் சேஞ்ச் மை செல்ஃப், ஐ ஒன்லி விஷ் திஸ் ரியலைசேஷன் ஹட் டான்ட் ஆன் மீ மச் ஏர்லியர். நம்மையே நாம் உயர்த்திக்கிறதுக்கு பிரயத்னம் செய்யணும். இந்த ராமாயணம் கேட்கறதுக்கு அடையாளமாக ராமனுடைய கிருபையை முன்னிட்டு நமக்கு மனசில் ஒரு ஆத்மார்த்த பாவம் இருந்து கொடுத்துனாக்க சுவாமி நிச்சயமாக இந்த சத்சங்கல்பத்தை நிறைவேற்றி வைப்பார். குணத்தால் உயர்றதுக்கு எனக்கு நீ அனுகிரகம் பண்ணும் ராமா அப்படின்னு பகவான்கிட்ட ஒரு நமஸ்காரத்தை பண்ணி இந்த க்ஷணமே ஆரம்பிக்க வேண்டியதுதான். அதுக்காக தான் வால்மீகி இவ்வளோ குணங்கள் சொல்லியிருக்கார். ததா சர்வ பிரஜா காந்தைஹி, உலகத்துக்கெல்லாம் பரம சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய சிறந்த குணங்களோட ததா சர்வ பிரஜா காந்தி, அப்பாவுக்கு திருப்தியை கொடுக்கக்கூடிய குணங்கள், பிரீத்தி சஞ்சனை சஞ்சனனை பிது குணைகி விருருச்சே ராமஹா தீப்த சூரிய இவாம் சுபிகி தமேவம் குணசம்பன்னம் அப்ரதிருஷ்ய பராக்கிரமம் லோகபாலோபமம் நாதம் அகாமயதமேதினி. இந்த ராமனை ராஜாவாடையணும்னு பூமாதேவி ஆசைப்பட்டாளாம். அதில் இன்னொரு சுவாரஸ்யம் இருக்கு. பூமாதேவிக்கு மாப்பிள்ள தானே சுவாமி, ஒரு விதத்தில் பார்த்தா பூமியிலேருந்து தானே சீதாதேவி வந்த. அதனால் தன் மாப்பிள்ளை பட்டத்துக்கு வரணும்னு ஆசைப்படுறது நியாயம்தான். ஆனால் இங்கே சுயநலம் இல்லை, லோக முழுக்க க்ஷேமத்துக்கு ராமன் பட்டத்துக்கு வரணும். இதே சமயத்தில் தன்னுடைய சரீரத்தில்
முதுமையுடைய அக்ஷரங்களை எல்லாம் பார்த்தார். மேதாவியா இருக்கக்கூடிய தசரதர்னா திவ்யந்திரதிக்ஷே பூமௌ ச சரீரே ச ஆஹாத்மனோ ஜனகாம் சஞ்சச்சக்ஷே ச மேதாவி சரீரே ச ஆத்மனோ ஜனாம் திவ்யந்தரிக்ஷே பூமௌ ச கோரம் உத்பாதஜம் வயம் சஞ்சச்சக்ஷே ச மேதாவி சரீரே ச ஆத்மனோ ஜனாம். மேதாவின்னா ஆகாசத்துலேயும் பூமியிலையும் துர்நிமித்தங்கள்லாம் தெரிஞ்சுதான் சரீரத்தில் வார்த்தக்கியத்துடைய அடையாளங்கள் தெரிகிறது. பகவான் நம்ம எல்லாருக்கும் இந்த அடையாளங்களை எல்லாம் கொடுக்குற. ஒரு வயசாயிடுச்சுன்னா சரீரத்தில் ஒவ்வொரு அவயமாக ஏதோ தகராறு பண்ணுறது, ஒரு சுகர்னு ஏதோ ஒன்று வருது, பிபின்னு ஒன்று வருது, ஹார்ட் ப்ராப்ளம்னு ஒன்று வருது, ஒவ்வொன்றும் ஒரு நோட்டீஸ் பகவான் கொடுக்குற. உனக்கு இனிமேல் உலகத்தில் இருக்கக்கூடிய ஆயுஷ் காலம் குறைச்சலாக தாண்டாப்பா இருக்குது, இனிமேலாவது ஜென்மாவை கரையேற்றிக்கிறதுக்கு நீ பிரயத்னம் பண்ணும், சரீரம் அனித்யம், இவ்வளவு வியாதி இருக்க சரீரத்தில் உனக்கு சரீரத்தில் போய் அபிமானம் போகணுங்கிறதுக்காக சுவாமி இதெல்லாம் செய்கிற. அந்த நோட்டீஸ் சரியாக வி ஃபெயில் டு ரீட் த ரைட்டிங் ஆன் தி வால், அதான் விஷயம். நாம் வந்து நோட்டீஸ் சரியாக புரிஞ்சுக்கல, அதை புரிஞ்சுட்டாரு தசரதர். அதனால தான் மேதாவி சஞ்சச்சக்ஷேத மேதாவி ஷரீரே ச ஆஹாத்மனோஜனகாம் தீங்கிழை இராவணன் செய்த தீமைதாம் ஆங்கொரு நரையதா அணுகிற்றாம் எனக பாங்கில் வந்திடு நரை பதும கண்ணாடி கண்ணடி ஆங்கு அதில் கண்டனன் அவனி காவலன். காது பக்கத்தில் ஒரே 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 ஒரு முழுக்கப்புறம் காது பக்கத்தில் எதுக்காக நினைக்கணும், ராவணன் செய்த தீமை முழுக்க சேர்ந்து அந்த நிறைச்ச முடிரூபத்தில் வந்துட்டோம்னு நினைக்கும்படியா இருக்குன்னார் கம்பர். காளிதாசன் ரகுவம்சத்தை சொல்லக்கூடிய சமயத்தில் கைகேயிக்கு இப்பவே தெரிஞ்ச ராமனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணணும்னு நினைக்கிறார் ராஜா. இந்த ஆரம்ப ஸ்தித்திலேயே இந்த உத்தேசம் தெரிஞ்சு போயிட்டா இப்பவே இதை கெடுத்துட்டா, கைகை கெடுத்துட்டா என்ன பண்றது. அதனால கைகேயிக்கு தெரியாதபடி ஓசப்படாம காதோடு காது வச்சாப்புல காது பக்கத்துல வந்து ராமனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணுன்னு சொல்ற மாதிரி ஒரே ஒரு முடி நினைச்சுதான். தம் கர்ணம் மூலமாகத்திய பலிதட்சத்மனா ஜரா கைகேயி சங்கையே சங்கையா இவ இத்தியாக ராமேஸ்ரீஹி நியஸ்யதாம் இதி கைகேயி சங்கையேவாக ராமேஸ்ரீஹி நியஸ்யதாம் இதிஹி. உடனே ராமனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கணும்னு நினைச்ச சரசெல்லாம் கூட்டி பொதுஜனங்கள் பிரமுகர்கள் ரிஷிகள் நல்ல பிராமணோத்தமர்கள் வேதவித்துகள் எல்லாரும் கூடியிருக்க அந்த சரஸில் எழுந்திருந்து சொன்னாலாம், 60,000 வருஷங்கள் இந்த ராஜ்யத்தை தர்மத்தை விட்டு விலகாமல் பரிபாலனம் பண்ணதுக்காக ரொம்ப உழைச்சுட்டேன். பஸ்ராந்தோஸ்மி லோகஸ்ய குர்வீம் தர்மதுரம் வகன்னு உலகத்தை ரட்சிக்கிறதுங்கிறது பெரிய பொறுப்பு, அதை அனுஷ்டானம் பண்ணி ரொம்ப களப்பாக இருக்கேன், அதுலேருந்து கொஞ்சம் விஸ்ராந்தி அடையணும் நினைக்கிறேன், ராமனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கலாம் நினைக்கிறேன், நீங்கள்லாம் என்ன அபிப்பிராயப்படுறேன் சொல்லுங்கன்னு கேட்டேன். நாம் இன்னைக்கு ஜனநாயகம் டெமோக்ரஸின்னு சொல்கிறோம். ராமருடைய காலத்தை தசரதர் ஆண்டு வந்த பொழுது இட் வாஸ் அன் அப்சல்யூட் மோனார்கி, இங்கிலாண்டில் இருக்கிற மாதிரி கான்ஸ்டிடியூஷனல் மோனார்கி கூட இல்லை, அப்சல்யூட் மோனார்கி. ஏன்னா அவர் வச்சாச்சுன்னா அதான் சட்டம், அதுக்கு மேலே கேள்வி கேட்கறதுக்கு ஒரு ஆள் கிடையாது. அப்படி அப்சல்யூட் மோனார்க்காக இருக்கக்கூடிய தசரதர் இன் ப்ராக்டிஸ் ஹி வாஸ் மோர் டெமோக்ராட்டிக் தென் த மோஸ்ட் டெமோக்ராட்டிக் ஆஃப் நேஷன்ஸ். இது ராமாயணத்தை பார்த்தா தெரியும். ராமர் தான் இங்கே பெனிஃபிஷியரி, அவருக்கு தான் பட்டாபிஷேகம் பண்ணி வைக்க போகிறார். ஆனால் ராமருக்கு கடைசியில் தான் இந்த செய்தி தெரியப்படுது. ஜனங்கள் எல்லாரையும் கேட்டு இந்த ரெசல்யூஷன் வாஸ் கேரிட் யுனானிமஸ்லி, ஒருத்தர் கூட அப்போசிஷன் கிடையாது, கேரிட் பை வாஸ்ட் மெஜாரிட்டி. இல்லை வாஸ்ட் மெஜாரிட்டினா ஏதோ டிசென்டிங் மைனாரிட்டி, ஏதாவது ஒருத்தர் ரெண்டு பேராவது இருப்பாளே, அங்கே ராமருக்கு பட்டாபிஷேகம் வேண்டான்னு நினைக்கிறவா கூட ஒருத்தர் கூட கிடையாது. இந்த சதஸில் எல்லாரும் ஏகோபிச்சு அப்புறமா பின்னாடி ஒரு அப்ஸ்டார்ட்டாக மந்திரம் வரப்போறா, அது மட்டும் இந்த சதஸ்ல அனௌன்ஸ் பண்ணுறபோது ஒருத்தர் கூட ஆட்சேபம் பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது. அத்தனை பேரையும் கூப்பிட்டு இப்படி சொன்ன உடனே எல்லாரும் எழுந்திருந்து பரம சந்தோஷப்பட்டாலும் ஒரு பக்கத்தில் சந்தோஷம் ஒரு பக்கத்தில் வருத்தம் தான். கம்பர் திரண்ட தோழினன் இப்படி செப்பனு சிந்தை புரண்டு மீதிட பொங்கிய உவகையரா அங்கே வெறிண்டு மன்னன் பிரிவெனும். பகவான் ராமன் ராஜாவா வரப்போறான்னு ஒரு பக்கம் சந்தோஷம், தசரதன் இப்பேற்பட்ட உத்தமமான ஒரு ராஜாவை நாம இழக்க போறோமேன்னு ஒரு பக்கம் வருத்தம், ராமன் அடைய போறோமே ராஜாவா யுவராஜாவா அடைய போறோமேன்னு சந்தோஷம்,
அது எப்படி இருந்ததுன்னு வெறிந்து மன்னவன் பிரிவெனும் விம்முரு முறைகள் இரண்டு கன்றினுக்கு இறங்கும் ஆவன இருந்த ஒரு கன்றுக்குட்டி தாய் பசுவுக்கு கொஞ்சம் பெருசா எடுத்து அதுக்குள்ள இன்னொரு கன்றுக்குட்டி ஈன்றிருச்சு. இந்த ரெண்டாவது கன்றுக்குட்டி ரொம்ப சின்ன கன்றுக்குட்டி, அதுக்கு தாய்ப்பார் தவிர வேற ஆகாரம் கிடையாது. இந்த பெரிய கன்றுக்குட்டி புல்லெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சு கொடுத்து, இருந்தாலும் அப்பப்ப நப்பாசே அம்மாவுடைய மடியில பால் குடிக்கிறதுக்காக வரும். இந்த பாலை நிறைய குடிச்சிட்டு போனதே பெரிய கன்றுக்குட்டி, சின்ன கன்றுக்குட்டிக்கு பாலே இல்லாமல் போயிட்டுனா அதுக்கு பாவம் வேற ஆகாரமே. பிராமணாவுடைய தலைமையில் ஊர் ஜனங்கள் எழுந்து எல்லாரும் எழுந்திருந்து ஒரு பக்கம் சந்தோஷம் ராமர் ராஜாவை அடைய போகிறோம்னு, ஒரு பக்கத்தில் தசரத்தை இழக்க போகுமேனு வருத்தம், ரெண்டு எண்ணங்களோட ரெண்டு கன்றுக்குட்டிகளுக்காக இறங்கக்கூடிய தாய் பசுவை போல ஒரு பாவத்தில் எல்லாரும் எழுந்திருந்து சொன்னாலாம் ராஜாவை பார்த்து, அநேக வருஷசாஹஸ்தா விருத்தஸ்துவமசி பார்த்திபா சதாமம் யுவராஜானம் அபிஷிஞ்சஸ்வபார்த்திவம். ராமனுக்கு சீக்கிரமா நீங்க யுவராஜ்ய பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கணும், ரொம்ப நாளா ராஜ்ய பரணத்தை நீங்க ஈடுபட்டுட்டேள், ராமனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கணும், நாங்க எல்லாரும் ராமனையே யுவராஜாவா பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். இச்சாமோகி மகாபாகும் ரகுவீரம் மகாபலம் கஜேன மகதாயாந்தம் ராகமம் சத்ராவிருதானனும். யானமேவ சுவாமி வரக்கூடிய சமயத்தில் அந்த பகவானுடைய திருமேனியுடைய அழகு பூர்ணமாக பார்க்கக்கூடியவாளுக்கு தெரிஞ்சுட்டா யாராவது கண் போட்டுட்டா என்ன பண்ணுறதுன்னு, அந்த திருமேனி பூர்ணமாக தெரியாதபடி பின்னாடி யாரோ ஒரு ஆள் கொடையை பிடிச்சுன்னு நிற்கிறார், அந்த கொடையால் பாதி மறைக்கப்பட்டு பாதி தெரியும்படியான அந்த ராமனுடைய முகத்தை ராமம் சத்ராவிருதானனும் கஜேன மகதா யாந்தம் கஜேன மகதா யாஹாந்தம்
गजेन महता आहायान्तं ராமம் சத்ராவிருத்தானனம். ராமன் அப்படி நேரம் வரும்பொழுது பகவானுடைய முன்னழக, அவனுடைய சுருண்டு இருக்கக்கூடிய கேசம், அவனுடைய விசாலமாக இருக்கக்கூடிய நெட்டித்தனம், அவனுடைய ஊர்த்வ குன்றம், அவனுடைய கருணா கட்டாட்சம், வில்லப்போல வளைஞ்சிருக்கக்கூடிய புருவங்கள், உயர்ந்த நாசிக, பளிங்கு கல்லை போல பிரகாசிக்கக்கூடிய கன்ன பிரதேசம், காதில் இருக்கக்கூடிய மகராக்கிருதியான குண்டலங்கள், முத்துவரிசியை போல பிரகாசிக்கக்கூடிய பல்வரிசை, கோபப்பழத்தை போல செவந்து இருக்கக்கூடிய உதடு, அவனுடைய கம்பு கண்டம், திரண்ட தோள்கள், விஸ்தாரமான பக்ஷஸ்தலம், அவனுடைய திவ்யமான புஜதண்டங்கள், குறுகி இருக்கக்கூடிய இடுப்பு, அவனுடைய திவ்யமான பீதாம்பரம், மங்கள சரணம், இதெல்லாம் ஒரு சைட்வைஸாக பார்க்கக்கூடிய சமயத்தில் கொஞ்சம் சைட்வைஸ் கிளான்ஸ், கொஞ்சம் நேரடியாக ஃப்ரண்டல் தர்சனம், அந்த மாதிரி பகவான் வரக்கூடிய சமயத்தில் திரும்பி போகும்போது அவனுடைய பின்னழகு, இதை அவனுடைய முதுகுடைய அழகு, அவனுடைய சுருண்டு விழக்கக்கூடிய கேசங்களுடைய அழகு, இது எல்லாத்தையும் நாங்கள் பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். இச்சாமோஹி மகாபாகும் ரகுவீரம் மகாபலம் கஜேன மகதாயாந்தம் ராமம் சத்ராவிருதானனம். நாங்கள்லாம் ஆசைப்படலாமா அப்படின்னு கேட்டால் ஆசை வைக்க முடியாது. நாங்கள் ஆசைப்படுறது நியாயமா இல்லையான்னு ஆசை நியாயம் அந்நியாயத்தெல்லாம் பார்க்காது. மனசில் இருக்கக்கூடிய ஆசையை சொல்லிவிட்டோம். இச்சாமகாங்கிறது பகுவச்சனம். எல்லாரும் ஆசைப்படுறோம். ஒத்தருடைய ஆசை இல்லை, ரெண்டு பேருடைய ஆசை இல்லை, ஊர் முழுக்க தேசம் முழுக்க ஆசைப்படுறது. இச்சாமோஹி மகாபாகும் ரகுவீரம் மகாபலம் கஜேன மகதாயாந்தம் ராமம் சத்ராவிருதானனம். இந்த ரகுவீரம்ங்கிற பதம் இங்கே தான் ரொம்ப விசேஷமாக யூஸ் பண்ணுறார் வால்மீகி. இந்த பதத்தை அப்படியே தியாகர் வாயில் கீர்த்தனையில் எடுத்துன்னு விட்டார். வால்மீகியுடைய மாற்று அவதாரமாகவே தியாகர் வாழ செந்துவா தோடி கீர்த்தனையில் சுவாமிக்கு பால் கொடுக்கும்படியா தோதோத்சவ சம்பிரதாயத்தில் அதை சேர்த்துருக்கா. ரெண்டாவது கீர்த்தனையாக சேர்த்துருக்கா. முதல்ல எதுகுல காம்போஜியில் சுவாமியை வரவேற்கிறதுக்கு ஒரு கீர்த்தனை, அது ரொம்ப அழகு. அதாவது ரகுகுலத்தில் வந்த பகவானுக்கு எதுகுல காம்போஜியில் ஒரு ஸ்வாகதம் சொல்லி பச்சவில் துணி கல்ந்த பாலித சுரேந்திர தியாகியர்கள் கூப்பிட்டா வராமல் இருப்பா. ராமர் வந்துவிட்டா நம்ம மாதிரி ஒருத்தர் வந்தா காஃபி ஷாப்பில் எல்லாம் டீ ஷாப்பில் எல்லாம் கேட்குறோம் போனோம். தியாகியர்வாளுடைய காலத்தில் டீ காஃபியெல்லாம் தெரியாது, சுத்தமான பசும்பால் தான். ராமனுக்கு அறவே தெரியாது, பாதை தவிர வேறு ஒன்று தெரியாது. அந்த பாதை நான் கொடுத்தா நீ ஏற்றுத்தியோ ஏற்றுக்க மாட்டியோ. எங்கள் அம்மா சீதே உன்னோட தர்மபத்னி பரம பிரியத்தோட ரொம்ப சூடாக இருந்தால் நாக்கு வெந்து போயிடும், ரொம்ப ஆறி போனால் ரசமாக இருக்காது குடிக்கிறதுக்கு, குடிக்கிற பாங்கில் நாலு முறை ஆத்தி அப்படி சீதை கொடுக்கறதா நினைச்சிண்டி இந்த பாதை நீ சீகரிக்கணும் ராமா. அந்த இடத்துல ரகுவீரான்னு ஒரு சம்போதனம் போட்டாள் சுவாமிக்கு. ரகுவீர ஜனக ஜாக்கர பவித்ரித மௌயந்த ரகுவீர ஜனக ஜாக்கர பவித்ரித மௌயந்த அரகின் பவே. இந்த ரகுவீர சப்தம் எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தேன்னா, பின்னாடி வந்த மகான்கள் எல்லாரும் ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்கன்னா அதுக்கு மூலம் எங்கேயோ ரிஷிகளுடைய வாக்குல, வியாசருடைய வாக்குல, வால்மீகியுடைய வாக்குல இருக்கு. வால்மீகி இங்க இச்சாமோஹி மகாபாகும் ரகுவீரம் மகாபலம் கஜேன மகதாயாந்தம் ராமம் சத்ராவிருதானனம். இப்படி சொன்ன உடனே ராஜாவுக்கு ஏன் இவா சொல்றன்னு தெரியுது. இருந்தாலும் இதி தேஷாம் வச்சுத்வா ராஜா தேஷாம் மனப்பிரியம்
அஜானன் இவ ஜிக்யாசுஹு இதம் வச்சனம் அப்ரவீத். அவ ஏன் இப்படி சொல்றான்னு தெரியாதவரை போல சொன்னாலாம் ராஜா. கதம் நுமயி தர்மேண பிருத்திவீம் அனுஷாசதி பவந்தா திருஷ்டுமிச்சந்தி யுவராஜம் மமாத்மஜுஹு. நான் இத்தனை நாளா எனக்கு தெரிஞ்ச மட்டும் ஒரு தப்பு பண்ணாமல் தர்மத்திலேருந்து விலகாமல் தான் இந்த ராஜ்யத்தை பரிபாலனம் பண்ணிருக்கேன். அப்படி இருக்கிற பொழுது நீங்க எல்லாரும் ராமனையே யுவராஜாவா நிறைய வேதத்தை அத்தியனம் பண்ண வேதவித்தைகள்கிட்ட திருப்பி திருப்பி தினமும் போய் நமஸ்காரம் பண்ணுவாளாம் சுவாமி. பகுஷ்ருதானா மிருத்தானா பழைய காலத்துல தன்னுடைய சொந்த சாக்கையா இருக்கக்கூடிய ஒரே ஒரு வேதத்தை மாத்திரம் அத்தியனம் பண்ணவா ரொம்ப ரொம்ப அபூர்வமா தான் இருந்திருப்பா. அதனாலதான் இன்னைக்கும் வடக்குல பார்த்தீங்கன்னா பல குடும்பங்கள்ல திவேதி திரிவேதி சதுர்வேதி இந்த மாதிரி சரணினதான் இருக்கு. ஏகவேதின்னு இது மட்டும் நான் எங்கேயுமே பார்த்தது இல்லை. நம்ம தென்னாட்டிலையும் பார்த்தீங்கன்னா சதுர்வேதி மங்கலம்னு கிராமங்கள்லாம் இருந்திருக்கு. நாலு வேதத்தையும் அத்தியனம் பண்ணவாளுக்காக கொடுக்கப்பட்ட மானிய கிராமங்களா இருக்கும். தன்னுடைய வேதத்தை தவிர இன்னும் ஒரு வேதமாவது எக்ஸ்ட்ராவா குறைஞ்சபட்சம் ரெண்டு வேதமாவது அத்தியனம் பண்ணியிருக்கா. அதனால்தான் நிறைய வேதங்கள் அத்தியனம் பண்ணவா பகுஷ்ருதர்கள். பகுஷ்ருதானாம் விருத்தானாம் பிராமணானாம் உபாசிதா தேனாசேகா துலா கீர்த்திகி யசஸ்தேஜஸ்தவர்தே. அதனால அவருடைய கீர்த்தியும் யசஸும் தேஜஸும் நாளுக்கு நாள் அபிவிருத்தியாகுது. மனுஸ்மிருதியில சொன்ன அபிவாதனசீலஸ்ய நித்யம் விருத்தோபசேவினா தஸ்ய சத்வாரி வர்தந்தே ஆயுர்வித்யா யசோபலம். நித்தியம் பெரியவாளுக்கு போய் அபிவாதனம் பண்ணி ஒருத்தர் நமஸ்காரம் பண்ணிவிட்டாரே ஆனால் அவருக்கு நாலு விஷயங்கள் தனோ அபிவிருத்தியாகுது. அப்படின்னா ஐசு வித்யா யசஸ்ன்னு சொல்லக்கூடிய கீர்த்தி பலம் இந்த நாளும் அபிவிருத்தி ஆகுமா. அது மாத்திரம் இல்லை, எங்கேயாவது யுத்தம்னு கிளம்பி போனா யதா விரஜதி சங்கிராமம் குஞ்சரேன ரதேன பாஹா யானை மேலேயோ தேர் மேலேயோ ஏறி யுத்தத்துக்கு போனா கத்வா சௌமித்ரி சகிதா நாஹாபிஜித்ய நிவர்த்ததே. லக்ஷ்மணோடு கிளம்பி போறாள், ஜெயிக்காம திரும்பி வந்தாருன்னு கதை கிடையாது. எப்போதும் ஜெயத்தோடு தான் வர வரபொழுது பௌரான் ஸ்வஜன வன்னித்யம் குஷலம் பரிபிரிச்சதி தன் பந்துக்களை போல வழியில காத்துட்டு இருப்பாளாம் இந்த அயோத்தியா வாசிகள் எல்லாம். அவளை வேலைக்கும் தன் குடும்பத்தை சேர்ந்தவாளை போல ஒவ்வொருத்தரையா குஷலம் கேட்பாளாம். வியசனேஷு மனுஷ்யானா பிருஷம் பவதி துக்கிதா உற்சவேஷு ச சர்வேஷு பிதேவ பரிதுஷ்யதி. யாருக்காவது ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துட்டா ரொம்ப மனசு துடிச்சு போயிடுவாளாம். இதை விட இன்னும் ரொம்ப அபூர்வமான ஒரு குணம், ஒருத்தர் நன்னா செழிப்பா வாழறாருன்னு சொன்னா குழந்தை ஒரு புள்ள சௌக்கியமா இருக்கிறத பார்த்து அப்பா எப்படி சந்தோஷப்படுவரோ அப்படி சந்தோஷப்படுவாளாம். வசனேஷு மனுஷ்யானாம் பிருஷம் பவதி துக்கிதா உற்சவேஷு ச சர்வேஷு பிதேவ பரிதுஷ்யதி. பிதாவை போல அதனால்தான் ஒரு பழமொழி உணவு உண்டு, புத்திராதிச்சே பராஜயம். புள்ளேட்டேந்து தோல்வி அடையணும்னு ஆசைப்படுவாளாம் அப்பா ஸ்தானத்தில் இருக்கிறவ. குருஸ்தானத்தில் இருக்கிறவ சிஷ்யன் மூலமாக தோல்வி அடையணும்னு ஆசைப்படுவாள்னா என்ன அர்த்தம்? தன்னை விட இன்னும் நன்னா படிக்கணும் புள்ள, தன்னை விட சிஷ்யன் இன்னும் மகாமேதாவியாக பிரகாசிக்கணும், தன்னை விட இன்னும் சௌரியமாக இருக்கணும். அப்படிதான் ஒவ்வொரு அப்பா அம்மாவும் நினைப்பா. அந்த அப்பா எப்படி கொஞ்சம் கூட பொறாமை இல்லாமல் ஆத்மார்த்தமாக சந்தோஷப்படுவரோ அதனுடைய பிள்ளையுடைய க்ஷேமத்தில் அந்த மாதிரி சந்தோஷப்படுவாளாம் சுவாமி.
உற்சவேஷு சர்வேஷு பிதேவ பரிதுஷ்யதி. இந்த அப்பாவை போலங்கிற திருஷ்டாந்தம் இருக்கே, இது வேதத்தில் சொன்ன திருஷ்டாந்தத்தை வால்மீகி அப்படியே சொல்லிவிட்டார். அக்னியை பார்த்து ஒரு மந்திரம், அக்னியை பார்த்து தான் பல மந்திரங்கள் வேதத்தில், ஒரு மந்திரம் ரொம்ப பிரசித்தமான மந்திரம், ஆயுஸ்தல் என்ன கொடுக்கக்கூடிய அக்னியே அப்படின்னு கூப்பிட்டுது. இந்த எஜமானன் கொடுத்த பசும் நெய்ய ஆகுதியா நீ வாங்கிட்டியே, வாங்கிட்டு என்ன பண்ணணும் தெரியுமா, அப்பா பிள்ளைய ரட்சிக்கிற மாதிரி இந்த எஜமானன் நீ ரட்சிக்கணும். ஆயுர்த அக்னே ஹவிஷோ ஜுஷானோ கிருத பிரதீகோ கிருதயோ நிரேதி கிருதம் பீத்வா மதுச்சா ருகவ்யம் பிதேவ புத்திரமபிரக்ஷதா திமம். அப்பா பிள்ளைய ரட்சிக்கிற மாதிரி நீ ரட்சிக்கணும் அப்படின்னு வேதம் பிரார்த்திக்கிறது. அது அப்படியே பிதேவ பரிதுஷ்யதி துஷ்யதி பரிதுஷ்யதி ஹந்தேவ நியமாத்வத்யானி அவத்யேஷு நகுப்யதி. துஷ்டனாக இருக்கக்கூடியவனை வதம் பண்ணோம்னா சாஸ்திரம் சொல்லிருக்கு இதான் தர்மம்னு வதம் பண்ணிடுவேன். குற்றமே பண்ணாத ஒத்தன்ட்ட கோபத்தை காட்ட மாட்டேன். நாஸ்ய குரோத பிரசாதச்சே நிரர்த்தோஸ்தி கதாச்சன. பகவான் ஒருத்தருக்கு அனுகிரகம் பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, ஒருத்தட்ட கோபத்தை காட்டணும்னு நினைச்சாலும், ரொம்ப துஷ்டனா இருக்கான் அவன்கிட்ட கோபத்தை காட்டணும்னு நினைச்சாலும், அவனுடைய அனுகிரகமும் சரி அவனுடைய கோபமும் ரெண்டுமே வீணா போறதில்லை, அது சத்தியமாகவே பலிக்கக்கூடியதா இருக்கு. த்ரியோவிருத்தருண்யஸ்ச சாயம் பிராத சமாஹிதாஹ சர்வான் தேவான் நமஸ்யந்தி ராஹமஸ்யார்த்தே மனஸ்வினஹா. இந்த ராமனை யுவராஜாவா பார்க்கணும்னு குடும்பஸ்திரிகள், இளம் பெண்கள், விவாகமாகாத பெண்கள், விருத்தர்கள் எல்லாருமா சேர்ந்து அவாவா கோவிலில் போய் தெய்வங்களை பிரார்த்திக்கிறாளாம். சாயம் பிராத சமாஹிதாஹ. கார்த்தால ஒரு முறை மாத்திரம் பிரார்த்திச்சா போறாது, கார்த்தால சாயங்காலம் ரெண்டு வேளையும் பிரார்த்திக்கிற, ரொம்ப மனசு ஒருமுகப்பட்ட மனசோட சமாஹிதாக சர்வான் தேவான் நமஸ்யந்தி. ஏதாவது ஒரு தெய்வத்தை உபாசிச்சு ஒரு தெய்வத்தை உபாசிக்காம விட்டுட்டா விடப்பட்ட தெய்வமானது நமக்கு கோபம் காட்டி ராமன பட்டாபிஷேகத்துக்கு தகுந்த ஒரு கோலத்தில் பார்க்க முடியாதபடி பண்ணிவிட்டா என்ன பண்ணுறதுன்னு ஒரு தெய்வம் பாக்கியில்லாம சர்வான் தேவான் நமஸ்யந்தி ராமஸ்யார்த்தே மனஸ்வினஹா. எல்லாம் ராமன் யுவராஜாவை அடையணுங்கிற ஒரு எண்ணத்தோட, அதனால் தனக்கு ஒரு லாபம் கிடைக்கணும்னு நினைக்கிற, சுவார்த்தமே இல்லை சுயநலம் இல்லை. மனஸ்வினஹா தம் தேவ தேவோபமாத்மஜம் தே லோகஸ்ய சர்வஸ்ய லோகஸ்ய சர்வஸ்ய ஹிதே நிவிஷ்டம் ஹிதாயனஹ க்ஷிப்ர முதா ரஜுஷ்டம் முதாபிஷேக்தும் வரதத்வமருகசி. தேவதேவோத்தமனாக இருக்கக்கூடிய ராமனே, எங்களுடைய இங்க அபிஷேகம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு அந்த சர்க்கம் பூர்த்தியாகுது. இந்த கம்பர் சொல்கிற போது வசிஷ்டர் எழுந்திருந்து பேசுகிறதாக சொல்கிறார். இந்த சீதையுடைய பெருமையை சொல்கிறதா, ராமனுடைய பெருமையை சொல்கிறதா, அவ ஜானகி எப்படி இருக்காள், சீதை எப்படி இருக்காள் அப்படின்னாக்க, அவ மலைமகளை விட, மலைமகளாக இருக்கக்கூடிய பார்வதியை விட கற்பலை சிறந்தவளாக இருக்காள், கலைமகளாக இருக்கக்கூடிய சரஸ்வதியை விட வித்யாலய சிறந்தவளாக இருக்காள், அதே மாதிரி அவள் மலர் மகளாக இருக்கக்கூடிய தாமரையில் பிரகாசிக்கக்கூடிய மகாலட்சுமியை விட ரூபலாவண்யத்தில் சிறந்தவளாக இருக்காள், பூமியை விட பொறுமையில சிறந்தவளாக இருக்காள், மண்ணினும் நல்ல மலை மலர் மகள் கலை மகள் கனியூர் பெண்ணினும் நல்லள் பெரும்புகழ் ஜனகியோ நல்லள் கண்ணினும் நல்லன் கற்றவரும் கற்றிலாதவரும் உண்ணும் நீரினும் உயிரினும் அவனையே உரைப்பர். படித்தவா படிக்காதவா, படித்தவர்களுக்கெல்லாம் ஒருத்தட்ட ரொம்ப மதிப்பு இருந்தால் படிக்காதவன் சீந்த மாட்டான், படிக்காதவன் ரொம்ப ஒருத்தரை கொண்டாடினான்னா படித்தவாள்லாம் ஒத்துக்க மாட்டான், இது உலகத்தில் சகஜம். அதனால்தான் ரெண்டு வார்த்தைகள் இங்கிலீஷில் கிளாஸ் அப்பீல்னு ஒன்று மாஸ் அப்பீல்னு ஒன்று வந்தது. ராமனுடைய விஷயத்தில் மாத்திரம் அவன் படித்தவா படிக்காதவா எல்லாரும் ஒத்துக்கக்கூடிய தெய்வமாக இருக்க, கற்றவர் கற்றிலாதவரும் உண்ணும் நீரினும் பருகும் உண்ணும் நீரினும்
உயிரினும் அவனை ஏ உவப்பகர். சாப்பிடக்கூடிய அன்னத்தை விட, குடிக்கக்கூடிய ஜலத்தை விட, உயிரை விட ராமன் மேல அதிகமான பிரியம் வச்சிருக்க. உண்ணும் சோறும் பருகு நீர் தின்னும் வெத்ததையும் எல்லாம் கண்ணன்னு ஆழ்வார் சொன்னார். அது மாதிரி எல்லாமே ராமன் தான். ராமனை தவிர எங்களுக்கு சாப்பாடு எதுக்காக? ராமனை விட்டுட்டு எங்களுக்கு தீர்த்தமானம் உண்டா? ராமனை விட்டுட்டு அப்புறம் உயிர் வாழறதுக்கு தான் உண்டா? மண்ணினும் நல்லள் மலர் மகள் கலை மகள் கலையூர் பெண்ணினும் நல்லள் பெரும்புகழ் ஜனகியோ நல்லள் கண்ணினும் நல்லன் கற்றவர் கற்றிலாதவரும் உண்ணும் நீரினும் உயிரினும் அவனையே உவப்பார். இப்படி வசிஷ்டருடைய வாக்கை கேட்டு ராஜா புல்லரிச்சு போயிட்டான், சந்தோஷப்பட்டாருன்னு வெறுமனை சொன்னா போறாரு. கவி சக்கரவர்த்தியோன்னு கம்ப மூணு லெவல்ஸ்ல அந்த ஆனந்தத்தை எடை போட்டு சொல்லி எல்லாத்துக்கும் மேலாக இப்ப ஒரு சந்தோஷத்தை அடைஞ்சாருன்ன. மற்றவன் சொன்ன வாசகம் உணர கேட்டதும் மகனை பெற்றவன் ரிணுகு பிஞ்சகன் பிடித்தவ பெருவில் இற்றவன்றினும் எரிமழுவாழவன் இழுக்கம் உற்றவன்றினும் பெரியதோர் உவகையனான. 60,000 வருஷங்கள் குழந்தை இல்லையேன்னு ஏங்கி தவிச்ச தசரதற்கு குழந்தை பிறந்த உடனே இவ்வளவு சந்தோஷம் வந்திருக்கும். அந்த சந்தோஷத்தை விட அதிகமா இருந்தது இன்னைக்கு. அப்புறம் குழந்தைய பெற்றெடுத்த தினத்தை விட இன்னும் அதிகமான சந்தோஷம் ஏற்கனவே ஒண்ணு வந்திருக்கு. உலகத்துல எந்த க்ஷத்திரியனும் செய்ய முடியாத காரியத்தை பகவான் செஞ்சிருக்க. பிஞ்சகன் பிடித்தவ பெருவில் இற்றவன்றினும் சிவதனுஸ் எடுத்து ஆரோபணம் பண்ணி முறிச்சிருக்கானே தன் குழந்தை. அத அந்த ஆனந்தத்தை அந்த செய்தியை கேட்டபோது ஏற்பட்ட ஆனந்தத்தை விட இன்னைக்கு வசிஷ்டர் வாக்கால ராமனுடைய குணங்களை சொல்ற போது அதிகமான சந்தோஷமாம் ராஜாவுக்கு. அங்க வில்ல எடுத்து வளைச்சு முறிக்கக்கூடிய சமயத்துல தசரதர் பார்க்கல, கேள்விப்பட்டதுதான். இப்ப வசிஷ்டர் வாக்கால கேள்விப்படுறார். இன்னொரு படி மேல போய் சொன்னார், பரசுராமர்த்தேந்து வைஷ்ணவ சாபத்தை கிரகிக்கிற போது பக்கத்துல இருந்துட்டார் தசரதன். எரிமழுவாழவன் கிழுக்கம் உற்றவன் தினும் பெரியதோரு வகையன. அந்த பரசுராமருடைய கர்வத்தை அடக்கி வைஷ்ணவ சாபத்தை தன் கையில பகவான் கிரகிச்ச பொழுது எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பதோ அதை விட ஒரு பங்கு அதிகமான சந்தோஷம் இன்னைக்கு வசிஷ்டர் வாக்கால ராமனுடைய குணங்களை எல்லாம் கேட்ட பொழுது அவளை சந்தோஷப்பட்டாராம். உடனே சரச கலைச்சா ஏற்பாடு பண்ண முடியா உத்தரவு பண்ண, யுவராஜ பட்டாபிஷேகத்துக்கு ஏற்பாடு பண்ணோம். சைத்திர ஸ்ரீமான் அயம் மாசா புண்ணியா புஷ்பிதகானா யுவராஜ்யாய ராமஸ்ய சர்வமேவ உபகல்பியதாம். சைத்திர மாசம் ரொம்ப நன்னா இருக்கு, காடெல்லாம் பூத்து இருக்கு, சீக்கிரமா ராமனுக்கு யுவராஜ்யத்துக்கு எனக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணும்போது ஆட்களுக்கு உத்தரவு போட்டுவிட்டார். நாட்டுக்கு யுவராஜாவா பட்டாபிஷேகம் பண்ணி வைக்க போற, காடு பூத்திருந்தா என்ன, பூக்காம போனா என்ன, எப்படி காட்டுலதான் பகவான் போய் இருக்க போற? இவர் அறியாமல் இந்த காலமானது வாக்கர் எப்படி வார்த்தை வரும்படியா தூண்டி விடுறது பாருங்கோ. புண்ணியகா புஷ்பித காணனகா, இந்த பட்டாபிஷேகத்துக்கு பல தேசத்து ராஜாக்கள் எல்லாரையும் அழைச்சிட்டு வரும்படியா உத்தரவு போட்டார்னு இருக்கு. ரெண்டே ரெண்டு பேருக்கு மாத்திரம் அழைப்பு போகலையா? நதுகேக யராஜானம் ஜனகம் வா நராதிபகா ஸ்வரயாச்சானயாமாசா பஷாத்தௌ ஸ்ரோஷ்யதப்ரியம். கேகே தேசத்து ராஜாவாக அஸ்வபதி இருக்கார், தசரதருடைய மாமனார். அவருக்கும் அழைப்பு போகலை. அதே மாதிரி ஜனக மகாராஜா சம்பந்தி தன் பொண்ணை தன்னுடைய பிள்ளைக்கு தசரதருடைய பிள்ளைக்கு தன் பொண்ணை கொடுத்துருக்கார், அந்த ஜனகருக்கும் அழைப்பு போகலை. ஏன் போகலைன்னா துறையா துறையானா வேகத்தில் வேகத்தாலன்னு அர்த்தம். ரெண்டு தேசங்களும் ரொம்ப தூரத்தில் இருக்கு, வேட்டு வரதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அத்தனை நாளைக்கு இந்த யுவராஜ பட்டாபிஷேகத்தை தள்ளி போடுறதுக்கு விருப்பம் இல்லை, உடனே பண்ணணும்னு நினைக்கிறேன். நாளைக்கே பட்டாபிஷேகிறார். ஸ்வஸ்துவாகம் அபிஷேக்ஷாமின்னு பின்னாடி ஸ்லோகம் இருக்கு. ராமரை கூப்பிட்டு சொல்கிற போது மறுநாள் அன்னைக்கு புஷ்யத்தில் உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறேங்கிற. ஏன் 100-120 நாள் கழித்து ஒரு மாதம் கழித்து வச்சுக்கப்படாதா? எல்லா ராஜாக்களும் வரப்படாதா? ஏன்? அதில் ஒரு டிப்ளமேட்டிக்காக ஒரு காரணம் இருக்குது. கேகேஆதீஷர் அஸ்வபதி வந்தார்னா தன்னுடைய பேரனான பரதனுக்கு யுவராஜ்ய பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கணும்னு அவர் எதிர்பார்க்கறது நியாயம்தான்.
ஜனகர் வந்தால் தன்னுடைய மாப்பிள்ள ராமனுக்கு பட்டாபிஷேகம் நடக்கணும்னு எதிர்பார்ப்பார். இந்த ரெண்டு பேருமே சம்பந்திகளாக போயிட்டார். இந்த மாதிரி ஒரு பெரிய டிப்ளமேட்டிக் தர்ம சங்கடத்துக்கு இடம் கொடுக்க வேண்டாம்னு ரெண்டு பேரும் அப்புறமா பஷாத்தவ சோஷியத பிரியம் பட்டாபிஷேகத்தை பண்ணிடுவோம், பட்டாபிஷேகம் நடந்திருக்குன்னு அப்புறமா அவள் தெரிஞ்சுக்கிட்டோம், ஃபேட் அக்காம்பிளியாக அவளுக்கு தெரிஞ்சா போகணும்னு இப்படி உத்தரவு போட்டுவிட்டாள். ராமனை கூப்பிட்டு இந்த செய்தியை ராமன்கிட்ட கடைசியில் கன்வே பண்ண போகிறேன், சுமந்திரர் அனுப்பி ராமன் அழைச்சின்னு சொன்னாள். சுவாமி அங்கேருந்து வர அரண்மனைக்கு வெளியில் தேரை கொடுத்து நிறுத்தியாச்சு. அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து உள்ளே வரணும். அந்த நடந்து வரக்கூடிய கோலத்தில் ஒரு ஃபோட்டோ ஃப்ளாஷ் ஆட்டமாக பிடிச்சார் வால்மீகி, ஒரு பெண் போர்ட்ரேட் பிடிச்சுட்டார். கந்தர்வராஜ பிரதிமம் லோகே விக்யாத பௌருஷம் தீர்கபாகும் மகாசத்வம் மத்தமாதங்ககாமினம் ரூபௌதார்ய குணைப்பும்சாம் திருஷ்டி சித்தாபஹாரிணம் சந்திரகாந்தானனம் ராமம் அதீவ பிரியதர்ஷனம் ரூபௌதார்ய குணைப்பும்சாம் திருஷ்டி சித்தாபஹாரிணம் கர்மாபிதப்தாஹ பர்ஜன்யம் ஹ்ராதயந்தமிவ பிரஜாஹ நததர்ப்ப சமாயாந்தம். ராமன் வராது இங்கேருந்து கந்தர்வராஜாவை போல ரூபமா, கந்தர்வராஜ பிரதிமம் லோகே விக்யாத பௌருஷம் பகவானுடைய பௌருஷம் அவனுடைய பெருமை உலகம் முழுக்க பரவி இருக்கு. ஆஜானுபாகுன்னு பகவானுக்கு ஒரு பேர். ஆஜானுபாகுன்னு சொன்னா சாதாரணமாக நடைமுறையில் நம்ம கலோக்கியல் பார்லன்ஸில் என்ன புரிஞ்சுன்னு இருக்கோம், பாட்டசாட்டமாக நன்னா ஒருத்தர் ஒரு கம்பீரமான சரீரத்தோடு இருந்துட்டா ஆஜானுபாகுவாக இருக்காருன்னு சொல்கிறோம். ஆஜானுபாகுன்னு சொன்னால் நேர் அர்த்தம், ஜானுனா முழங்கால், பாகுனா கை. நிற்கிற பொழுது கையை தொங்க போட்டால் நார்மலாக ஸ்டாண்டிங் பொசிஷனில் இருக்கிற போது இந்த கையானது முழங்கால் பரியந்தம் நீண்டு இருக்கணும், அவருக்கு தான் ஆஜானுபாகுன்னு பேர். சாதாரணமாக நமக்கு பெரும்பாலும் இருக்காது. உபன்யாசம் முடிஞ்சப்பறம் அவ ஆற்றுல ட்ரை பண்ணி பார்க்கலாம், பாதி தொட மட்டும்தான் கை வரும். உட்கார்ந்து இருக்கிற போது யார் வேணால் தொட்டுடலாம், நிற்கிற பொழுது அந்த கையை தொங்க போட்டால் முழங்கால் பரியந்தம் வந்தால் தான் ஆஜானு பாகுன்னு பேர். தீர்க்கபாகும் மகாசத்வம் இது ஒரு பெரிய சாமுத்திரிக லட்சணமாக சொன்னேன். தீர்க்கபாகும் மகாசத்வம் எப்படி இருக்கார் சுவாமி, கந்தர்வராஜ பிரதிமம் லோகே விக்யாத பௌருஷம் தீர்க்கபாகும் மகாசத்வம் மத்த மாதங்ககாமினம் மதம் பிடிச்ச யானையை போல நடை கொண்டவராக இருக்கார். அது என்ன மதம் பிடிச்ச யானை, சாதாரணமாக யானைகள்லாம் நடந்து வரக்கூடிய ஒரு வரிசையில் மதம் பிடிச்ச யானை வராது, அது வேற ஒரு வழி தனக்குன்னு ஒரு வழியை ஏற்படுத்தின்னு வரும். அதனால வேற ஒரு மார்க்கம் ட்ரெயில் பிளேசராக புதுசாக ஒரு பாதையை காட்டக்கூடியவன் ராமன் காட்டுறதுக்காக மத்த மாதங்ககாமினம் இதான் கான்டெக்ட்டே தவிர மதம் பிடிச்சது கான்டெக்ட் இல்லைங்க. புதுசாக ஒரு மார்க்கத்தை கிரியேட் பண்ணி மார்க்கதரிசியாக இருக்கக்கூடியவன் அர்த்தம். சந்திரகாந்தானனம் ராமம் அதீவ பிரியதர்ஷனம் சந்திரனை போல அப்படியே பார்க்க பார்க்க திகட்டாத ஒரு இன்பத்தை கொடுக்கக்கூடிய குளிர்ந்து இருக்கக்கூடிய ஒரு திருமுகம் அதீவ பிரியதர்ஷனம் ரொம்ப பார்க்க பார்க்க திகட்டாத அழகு. பகவானுடைய குணங்கள் எல்லாம் மனசை கவரது, அவனுடைய அழகானது கண்ணை கவரது. ரூபௌதார் யகுணீஷ்பும்சா திருஷ்டி சித்தாபகாரினம் பல வருஷங்கள் ஒரு தேசத்தில் மழை பெய்யாமல் இருந்து பூமி எப்படியே வறண்டு போய் பாலம் பாலமாக வெடிச்சு இருக்கக்கூடிய பூமியில் மழை பெஞ்சா எப்படி சந்தோஷப்படுவாளோ ஜனங்கள், அந்த மாதிரி ராமனை பார்க்க பார்க்க பார்த்தது போருங்கிற திருப்தியே வரலையாம் ராஜாவுக்கு. கர்மாபிதப்தாஹாபர்ஜன்யம் ஹ்ராஹாதயந்தமிவ பிரஜாஹ நததர்ப்ப சமாயாந்தம் பஷ்யமானோ நராதிபக. இந்த சமாயாந்தம்ங்கிற பதம் ரொம்ப ரசம். யாஹந்தம் ஆஹாயாந்தம் சமாயாந்தம். ஒரு நாளைக்கு பல முறை ராமன் அழிச்சுனுவார், சுமந்திர அனுப்புவார். ஒவ்வொரு முறையும் சுவாமி வந்து நமஸ்காரம் பண்ணி அபிவாதனம் பண்ணுவார். கூட்டையில் வைப்பார்னு கைகட்டி நிற்பறான், ஒன்றும் இல்லை அவனை பார்க்கணும்னு தோணித்தராமா போயிட்டு வரலாம். போய் உத்தரவு கொடுத்து அனுப்பிச்ச உடனே அஞ்சு நிமிஷத்துக்கு தான் மறுபடியும் அழைச்சிடுவான்னு சொல்லுவாளா. சின்ன குழந்தைகிட்ட கூட சொல்ல முடியாது, 24 வயசு நல்ல ப்ரௌடமான எவ்வனோ அந்த ராமனை ஒரு நாளைக்கு பல முறை வர சொல்லி பல முறை திருப்பி அனுப்புவாள். காரணமே இல்லாமல் ஒரு முறை கூட அப்பா இப்படி
திருப்பி திருப்பி கூப்பிடுறாரே காரணம் இல்லாமல் அலக்கழிக்கிறாரேன்னு சுவாமி சொப்னத்தில் கூட நினைச்சது கிடையாது. ஏன் இப்படி பண்ணார்னார், சுவாமி வரபொழுது அந்த பகவானுடைய முன்னழகு, அவனுடைய திருமேனியுடைய அழகு, நீலமேக சாவளமாக இருக்கக்கூடிய வர்ணம், அவனுடைய மகர குந்தலங்கள், கருணா கட்டாட்சம், விசாலமான நெற்றித்தடம், அவனுடைய ஊர்த குன்றம், அவனுடைய உன்னதமான நாசிக்க, அவனுடைய மந்தகாச வதனம், அவனுடைய முத்து போல இருக்கக்கூடிய பல்வரிஷ சங்கத்தை போல இருக்கக்கூடிய கம்பு கண்டம், திரண்ட தோள்கள், விஸ்தாரமான பக்ஷஸ்தலம், குறுகி இருக்கக்கூடிய இழுப்பு, அவனுடைய புஜதண்டங்கள், அவனுடைய பீதாம்பரம், நடந்து வரக்கூடிய கதியுடைய அழகு, இதையெல்லாம் அனுபவிப்பறாம். கொஞ்ச நாள் இப்படி அனுபவிச்ச உடனே அவன் நடந்து போகிறபோது பின்னழகு அனுபவிக்கணும்னு ஆசைப்படுவாள். நீ போயிட்டு வரலாம் ராமா பாடா, சுவாமி போகிறபோது பின்னழகு, கொஞ்சம் கூட எந்த விதமான ஒரு குறையும் இல்லாதபடி கம்பீரமாக நடந்து போகக்கூடிய அழகை ரசித்து மறுபடியும் முன்னழகை பார்க்கணும்னு சொன்னால் சுமந்தரை கூப்பிட்டு மறுபடியும் ராமன் அழிச்சிருவாங்க. இது மாதிரி ஒரு நாளைக்கு பலமுறை நதத்தர்பசமாயாந்தம் பஷ்யமானோ நராதிபக சுவாமியர் வரபொழுதே கூப்பிட கையோட வராளாம். சப்ராஞ்சலி ரபிப்ரேத்ய பிரணத பிதுரந்திகே நாமஸ்வம் ஸ்ராவயன் ராமஹா வபந்தே சரணௌ பிதுஹு. தன்னுடைய அபிவாதனத்தை சொல்லி பகவானுக்கு நமஸ்காரம் பண்ணாள். அபிவாதனம் யாருக்கு பண்ணலாம், யாருக்கு பண்ணக்கூடாது, இது ரொம்ப பேருக்கு இப்போ தெரியல, அபிவாதியே தெரியல. அப்புறம் யாருக்கு பண்ணலாம், யாருக்கு பண்ணக்கூடாது, முக்கியமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். சன்னியாசிகளுக்கு அபிவாதியே கிடையாது. கோஷ்டியாக ஒரு நாள் பிராமணா உட்கார்ந்து வேதபாராயணம் பண்ணியிருந்தா அவளுக்கு பொதுவாக நமஸ்காரம் பண்ணால் அபிவாதியே கிடையாது. கோவிலில் போய் சுவாமிக்கு நமஸ்காரம் பண்ணால் அபிவாதனம் கிடையாது. புண்ணிய தீர்த்தங்களுக்கு போய் நமஸ்காரம் பண்ணுறது அபிவாதனம் கிடையாது. ஸ்திரீகளுக்கு அபிவாதனம் கிடையாது. ஒரே ஒரு விதி விலக்கு, தாயாருக்கு மாத்திரம் அபிவாதனம் பண்ணும் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லியிருக்கா. தனக்கு வயசில் பெரியவாளாக இருக்கிறவா, வெள்ள வேஷ்டியில் இருக்கிறவாளுக்கு அபிவாதனம் பண்ணி நமஸ்காரம் பண்ணும். அபிவாதனம் ஒழுங்காக பண்ணுறானா, திரிகால சந்தியாவனம் பண்ணுறானா, இந்த ரெண்டை வச்சு தான் ஒரு குழந்தைக்கு உபநயனம் ஆச்சுன்னா அந்த உபநயனம் சார்த்தகமாச்சா இல்லையான்னு தீர்மானம் பண்ணதுக்கு இது ரெண்டு தான் பேராமீட்டர்ஸ். நீ எத்தனை லட்சம் ரூபா செலவழிச்சே, எவ்வளோ பெரிய ஹால் எடுத்த, எத்தனை கூட்டம் வந்தா, எத்தனை பேர் வந்தா, இதெல்லாம் விஷயம் இல்லை. ஒரு உபநயனம் சக்சஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு க்ரைட்டீரியா தான். திரிகால சந்தியாவனம் விடாமல் பண்ணோம், அபிவாதனம் சொல்லி பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணோம். சில பேர் அபிவாதியே ஒரு அப்ரிவேட்டட் ஃபார்மை சொல்கிறா, அபிவாதியே சர்மானமாகும், நடுவில் இருக்கிறதெல்லாம் முழுங்கிடுவா. கேட்டால் அவளுக்கு அவ்வளவுதான் தெரியும். அந்த மாதிரி தெரியாதவா தெரிஞ்சுக்கணும். இது ஒன்றும் பெரிய சிரமம் இல்லை. யாரா பெரியவாழ்கிட்ட போய் உன்னுடைய கோத்திரம், உன்னுடைய சூத்திரம், உன்னுடைய வேதம், உன்னுடைய சர்மா, இது தெரிஞ்சு கொடுத்துனா இந்த அபிவாதியை ஸ்ட்ரக்சர் பண்ணி கொடுத்து விடலாம். இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். சந்தியாவந்தனத்துக்கு புஸ்தகங்கள் தான் இருக்குது இன்னைக்கு. ஆனால் அபிவாதியை ஒருத்தன் மறந்து விட்டான்னா அதை சொல்லி கொடுக்கறது கஷ்டம். ஏன்னா இந்த பேசிக் டீட்டெயில்ஸ் அவன் தான் ஃபர்னிஷ் பண்ணி ஆகணும். நீ என்ன கோத்திரம், என்ன வேதம், என்ன சூத்திரம், என்ன சர்மா, அவன் சொன்னாதானே யாராவது பெரியவா ஸ்ட்ரக்சர் பண்ணி கொடுக்க முடியும், இந்த அபிவாதியை பில்டப் பண்ணி கொடுக்க முடியும். கோத்திரமே தெரியலேனா, நான் எக்ஸாஜிரேட் பண்ணலை, 40 வருஷம் ஊரை நிறைய சுற்றிருக்கேன் பாரத தேசம் முழுக்க. அப்படி ஒரு சமயத்தில் என்னை விட ஒரு, நான் சொல்கிறது 25 வருஷம் முன்னாடி, என்னை விட ஒரு 25 வயசு பெரியவராக இருக்கக்கூடியவர் யாரோ தட்ட தெயிலில் போயின்ட்டுருக்கிறபோது பேசிட்டு போக முடியாது வந்தது. ஏதோ பேச்சு வாக்கிறது, நீங்கள் என்ன கோத்திர மாமான்னு கேட்டேன், நாங்கள்லாம் வடமாடுன்னு சொன்னார் அவர். இந்த வடமாடுக்கும் கோத்திரத்துக்கும் சம்பந்தம் இல்லை, அது வேறு ஒரு பிரிவு. பிரேச்சரணம், வடமா, வாத்திமா, அஷ்டசேஸ்திரம்னு 4 முக்கியமான பிரிவுகள் பிராமணாவில் இருக்குது, அது வேறு விஷயம். இந்த கோத்திரங்கிறது ஒரு ரிஷிட்டேந்து வந்திருக்கக்கூடிய லீனியேஜ், டைரக்டான பரம்பரை. இது அவசியம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கோத்திரம் என்னன்னு தெரிஞ்சாதான் நம்ம நாட்டில் ஒரு பெண் எடுக்கிறதுக்காகவோ, பெண்ணை கொடுக்கறதுக்காகவோ விவாகத்துக்கு பார்க்குற பொழுது முதல் கேள்வி என்ன கோத்திரம், அந்த பையனோ பொண்ணோ என்ன கோத்திரம் தான் தெரிஞ்சுக்கணும். ஒரே கோத்திரமாக இருந்தால் கிட்டக்கவே போகப்படாது. எவ்வளவு நல்ல அலையன்ஸாக இருந்தாலும் அண்ணா தங்கையை விவாகம் பண்ணிக்கிற மாதிரி ஆயிடும். ஒரே கோத்திரத்தில் வந்தால் ஒரே ரிஷிட்டேந்து வந்திருக்கக்கூடிய டைரக்ட் லீனியேஜோனோ, அதனால அண்ணா தங்கையை விவாகம் பண்ணிக்கிற மாதிரி ஆகிடும், ரொம்ப மகாபாபத்தில் கொண்டு போய் விட்டுடும். அதனால் இதுதான் முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த கோத்திரம் அபிவாதியை சொல்லிகிட்டே இருந்தால் தான் கோத்திரம் என்னங்கிறது மறக்காமல் இருக்கும். அதனால தான் சந்தியாவந்தனத்தில் ஒவ்வொரு நாளும் பண்ணக்கூடிய சந்தியா, ஒருவேளை சந்தியாவந்தனத்தில் 2 முறை அபிவாதியை வச்சு விட்டா ரிஷிகள், திரிகால சந்தியாவந்தனத்தில் 6 முறை அபிவாதனை சொல்லும்படியாக இருக்குது. இந்த அபிவாதியை வாயை விட்டு சொல்லணும். வாயை விட்டு சொன்னால் சரியாக இருந்தால் சந்தோஷப்பட போகிறா பெரியவாள்னா, தப்பாக இருந்தால் திருத்தி கொடுப்பா.
எப்படி இருந்தாலும் நமக்கு நன்மை தான். அதனால் வெக்கப்படப்படாது. சுவாதி வந்து அபிவாதியை சொல்லி நமஸ்காரம் பண்ணாலாம் அப்பாவுக்கு. நாமஸ்வம் ஸ்ராவகின் ராமஹா வபந்தே சரணூபிதுஹு. குழந்தைய வாரி அணைச்சின்றாராம் தசரத. ஏன் அணைச்சின்றார்னார்? தனது தோல் மார்பு கொண்டு அளந்தார்னார் கம்ப. உலகத்தை முழுக்க ரட்சிக்கக்கூடிய பெரிய பொறுப்பை இந்த ராமங்கையில் ஒப்படைக்க போகிறோமே, அந்த பொறுப்பை தாங்கிறதுக்கு இவருக்கு வலிமை இருக்கான்னு அவனுடைய தோல் வலிமையை தன்னுடைய தோளால் அணைத்து கொண்டு அளந்து பார்க்குற மாதிரி இருந்தான் தசரதர். ராமனை கூப்பிட்டு சொல்கிற, யதஸ்த்வயா பிரஜாஸ்தேமாக சுகுணைகி அனுரஞ்சிதாக தஸ்மாத்வம் புஷ்ய யோகேன யௌவராஜ்யம் அவாப்னுகி. உன்னுடைய குணங்களால் பிரஜைகள் எல்லாரையும் நீ திருப்தி பண்ணியிருக்கே, அதனால் புஷ்ய நட்சத்திரத்தில் நாளைக்கு அன்றைக்கி புனர்வசு மறுநாள் புஷ்யம், புஷ்ய யோகத்தில் நீ யௌவராஜ்ய பட்டாபிஷேகத்தை ஏற்றுக்கணும். நீ ஏற்கனவே ரொம்ப குணமாக தான் இருந்தாலும் ஒரு அப்பா பிள்ளைக்கு சொல்ல வேண்டிய கடமைப்பட்டவருங்கிற முறையில் சொல்கிறேன். காமதஸ்துவம் பிரகிருத்தியைவ பூயோ குணவானசி குணவத்யபிது ஸ்நேகாது புத்திர வக்ஷாமி தேகிதம் பூயோ வினயமாஸ்தாய பவ நித்யம் ஜிதேந்திரியாக காமக்ரோத சமுத்தானி தியக்தேதாக காமக்ரோத சமுத்தானி தியஜேதாக வியசனானிச்சா. ஏற்கனவே ரொம்ப வினயமாக இருக்கக்கூடியவன் தான், ஆனால் பட்டம் வந்தால் இன்னும் கொஞ்சம் அதிகமான விநயத்தோடு இருக்கும். நம்முடைய பவரை காட்டுறதுக்காக இல்லை பதவிங்கிறது. இன்னும் விநயமாக இருந்து இன்னும் நம்முடைய தர்மத்தை நன்னா அனுஷ்டிக்கணுமேனு பகவானை பிரார்த்திச்சுண்டு ஆத்மார்த்தமாக அந்த பிரயத்னத்தில் ஈடுபடுறதுக்காக தான் இருக்கு. பரோக்ஷயா வர்த்தமான வித்யா பிரத்யக்ஷயா யதாஹ அமாத்திய பிரபுதி சர்வாக பிரகிருதிஷ்டானுரஞ்சயா. ஒருத்தருக்கு முன்னாடி எப்படி நடப்பியோ அப்படியே அவர் பின்னாடியும் அப்படியே நடக்கணும். முன்னாடி ஒன்றும் பின்னாடி ஒன்றுன்னு இருக்கப்படாது நடத்த. அமாத்தியர்கள்னு சொல்லக்கூடிய மந்திரிகள் பொது ஜனங்கள் எல்லாரையும் உன்னுடைய குணங்களால் நீ கவரணும். இப்படி உத்தரவு பண்ணிவிட்டு சுவாமிக்கு விடை கொடுத்துட்டார் தசரதர். சுவாமி ஒன்றும் இது ஆமோதனமும் பண்ணல, ஆட்சேபமும் பண்ணல. அப்பாவுடைய ஆக்கிய ஏற்றுக்க வேண்டியதான் நம்முடைய தர்மம். கிளம்பி போய் கொஞ்ச நாளைக்குள்ள ஒரு சில நிமிஷங்களுக்குள்ள சுமந்திரனை கூப்பிட்டு மறுபடியும் அழைச்சிருவார் ராமன்னு சொன்னாலாம். இது நித்தியம் பலமுறை நடந்துட்டு இருக்கு, இதுக்கு ஒன்றும் புதுசு இல்லை. ஆனால் இப்போ ரெண்டாவது முறையாக சுமந்திரர் வந்து அப்பா உங்களை பார்க்கணும்னு சொல்கிறார் வாருங்கன்னு கூப்பிட்டு அழைக்கிற பொழுது கொஞ்சம் சந்தேகப்பட்டார் ராமன். எதுக்காக மறுபடியும் கூப்பிடுறார் அப்பா? தத சங்கான் விதோபவது அப்படின்னு ஒரு ஸ்லோகம் சொல்கிறார் தசரதர். ராமரை மறுபடியும் வந்த ராமரை பார்த்து சீக்கிரமாக உனக்கு பட்டாபிஷம் பண்ணி வைக்கணும்னு மனசு என்னை தூண்டி விடுறது. சில துஸ்வப்னங்கள்லாம் தெரியறதாம் தசரதருக்கு. இது ரொம்ப சூக்ஷ்மமான ஒரு பாயிண்ட்டு, ஸ்ரோதாக்கள் மனசில் வச்சுக்கணும். இது என்ன முக்கியங்கிறது பின்னாடி ஒரு சந்தர்ப்பத்தில் வரும்போது அதை டைப் பண்ணும்படியாக இருக்கும். என்னுடைய நட்சத்திரத்தில் சூரியனும் அங்காரகன் இவாழ்னா சேர்ந்துட்டா ராகு, சூரியன் அங்காரகன் ராகு மூணும் சொல்கிறேன். சூரியாங்கார கராகுபிகி. இதனால் இந்த மாதிரி ஒரு சேர்க்கை வந்தால் ராஜா மிருத்யுமவாப்னு தீஹி கோஹோராம் வா ஆஹாபத மிருச்சதி. ராஜாவுக்கு ஒன்றும் மிருத்யு ஏற்படலாம், இல்லை பெரிய ஆபத்தில் போய் மாட்டிக்கலாம். அதனால் நாளைக்கே உனக்கு பட்ட அவசியம் பண்ணணும்னு நினைக்கிறேன். உன்னுடைய பிராதா வரதன் இருக்கானே, அவன் வாஸ்தவத்தில் ரொம்ப வசந்த வந்தான், நல்ல வந்தான், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. காமம் கது சதாம் விருத்தே பிராஹாத்தாதே பரதஸ்திதா. சாதுக்களுடைய நடத்தையை பின்பற்றி இருக்கான் பரதம். இருந்தாலும் கிந்துச்சித்தம் மனுஷ்யானாம் அனித்யம் இதி மே மதிஹி சதாம் ச தர்ம நித்யானாம் கிருதசோபிச ராகவா. இருந்தாலும் மனுஷனுடைய மனசு எந்த சமயத்தில் எப்படி மாறும்னு சொல்ல முடியாது. சாதுக்களுடைய மனசு கூட தர்ம நித்தியர்களுடைய மனசு முதற்கொண்டு மாறியுள்ளான். சதாம்ச தர்ம நித்யானாம் கிருதசோபிச ராகவா. தர்ம நித்யானா, இந்த தர்ம நித்தியர்கள் வார்த்தை சம்ஸ்கிருதிக்கு மாத்திரம் ஒரு பெக்யூலராக யுனீக்காக இருக்கக்கூடிய ஒரு வார்த்தைன்னு தோணுது. தர்மஹா நித்யகா ஏஷாம்தே தர்ம நித்யாக. யார் தர்மத்தில் சந்தேகமே இல்லாமல்
எந்த கட்டத்துலையும் அட் எனி கிவன் பாயிண்ட் ஆஃப் டைம் இதுதான் தர்மம், எனி சிச்சுவேஷன்லையும் இதுதான் தர்மம்னு தீர்மானமாக தெரிஞ்சுட்டு சந்தேகம் இல்லாமல் தர்மத்தை தெரிஞ்சுட்டு அனுஷ்டானம் பண்ணக்கூடியவர்கள் அவாதான் தர்ம நித்தியர்கள். அப்பேற்பட்ட உத்தமர்களுக்கு கூட மனசு மாறி போகிறதுக்கு சான்ஸ் உண்டு. அதனால சீக்கிரமாக அவனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுத்து அனுப்புகிற ராமருக்கு சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அயோத்தியில் பால்ய அவஸ்தையில் இருந்ததாக இந்த இடத்துல மாத்திரம்தான் ஒரு ஸ்லோகம் இருக்குது. இந்த சகாக்கள் பகவானுடைய சகாக்கள்லாம் போய் கௌசல்யத்தில் இந்த செய்தியை சொல்லிவிட்டாலாம் ராமனுக்கு பொழுது விடிஞ்சா பட்டாபிஷேகங்கிற விஷயத்தை கௌசல்யாதேவிடத்தில் சொல்லிவிட்டார். சுவாமி என்ன பண்ணால் அப்பா உத்தரவு கொடுத்த உடனே நேர கௌசல்யாதேவியுடைய கிரகத்துக்கு வந்தார். அங்கே அவ என்ன பண்ணிட்டுருக்கா, குலதெய்வமாக இருக்கக்கூடிய ரங்கநாதனை பிராணாயாமத்தால் ஆராதிச்சுருக்கலாம். பிராணாயாமே ந புருஷம் தியாயமான ஜனார்தனம். பிராணாயாமம் அது ஒரு பெரிய யோக மார்க்கமாக சொல்லியிருக்கார் பதஞ்சலி மகர்ஷி. இது பிராணனுக்கும் மனசுக்கும் ரொம்ப நெருங்கின ஒரு சம்பந்தம் இருக்கு. பஞ்ச கோஷங்கள், கோஷம்னா ஒரே, இந்த ஆத்மாவை அஞ்சு உரைகளால் மறைச்சி பகவான் அப்படி சிருஷ்டி பண்ணியிருக்கார். வெளியில் தெரியக்கூடிய அவுட்டர் மோஸ்ட் கவரிங் தான், அவுட்டர் மோஸ்ட் ஷீத், அதுதான் அன்னமயமான கோஷம் இந்த சரீரம். அந்த சரீரத்தை தாண்டி பிராணமயமான கோஷம், அப்புறம் மனோமயமான கோஷம், விஜயானமயமான கோஷம், ஆனந்தமயமான கோஷம், இதெல்லாம் தைத்திரி உபனிஷத்துடைய மூணாவது பிரஷ்னமாக இருக்கக்கூடிய பிருகுவல்லியில் போய் பேசுகிறார். அதனால் பிராணமயமான கோஷத்துக்கு அடுத்தாப்புல மனோமய கோஷம் இருக்கிறதுனால பிராணனும் மனசு ரொம்ப நெருங்கி சம்பந்தப்பட்டு இருக்கிறதுனால மனசை டைரக்டாக அடக்க முடியல, ரொம்ப சிரமமாக இருக்குது. பிராணனை அடக்கினா மனசு தானாக அடங்கி போயிடுங்கிற அடிப்படையில் தான் பிராணாயாமத்தை வகுத்த அது மூணு பாகமாக பிரித்து உள்ளே இழுக்கக்கூடிய பாகம் பூரகம்னு பேர், உள்ளே ரீட்டைன் பண்ணிக்கக்கூடியது கும்பகம், வெளியில் விடுறது ரேச்சகம். இந்த பிராணாயாமத்தால் பகவான் ஆராதனம் பண்ணிட்டுருக்காளாம். பகவான் போய் நமஸ்காரம் பண்ணி கௌசல்யாதேவி இடத்துல சொல்லக்கூடிய அழகை பாருங்கோ, வேற ஒரு ரெண்டு கட்டம் பிள்ளையா இருந்தால் நாளையிலேருந்து நான் ராஜான்னு மாறு தட்டின்னு போயிருக்கும். சுவாமி அப்பா எனக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்க, ராஜ்யத்தை பரிபாலனம் பண்ணும், பிரஜைகளை எல்லாம் ரட்சிக்கணும்னு உத்தரவு போட்டிருக்காள். அப்பாவுடைய உத்தரவு பிரகாரம் நாளைக்கு பட்டாபிஷேகம். அம்ப பித்ரா நியுக்தோஸ்மி பிரஜாபாலன கர்மணிஹி பவிதாஸ்வகா அபிஷேகோ எம் யதாமே சாசனம் பிதுஹு. ரொம்ப சந்தோஷப்பட்டாளாம் கௌசல்யாதேவி. கல்யாணே பத நக்ஷத்ரே மகிஜாதோசி புத்திரகா. நல்ல மங்களகரமான ஒரு நட்சத்திரத்தில், சுபமான நட்சத்திரத்தில் எனக்கு பிள்ளையா வந்து பிறந்திருக்கே. ஏனத்வயா தசரதா குணைஹி ஆஹாராதித பிதா. சிறந்த குணங்களால் உங்கள் அப்பாவை இவ்வளவு திருப்தி பண்ணியிருக்கியே, உங்கள்கிட்ட ராஜ்யவரணங்கிற பொறுப்பை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு ஒரு கான்ஃபிடென்ஸை கொடுத்துருக்கியே, அதனாலேயே நீ நல்ல நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருக்கேன்னு தெரியுது, சுபமான காலத்தில் வந்து பிறந்திருக்கேன்னு தெரியுது. அமோகம் பதமே க்ஷாந்தம் புருஷே புஷ்கரே க்ஷணே ஏ யா இயம் ராஜ்யலக்ஷ்மிகி புத்திரத்வாம் சம்சயிஷ்யதி. யாயம் இக்ஷ்வாகு ராஜ்யஸ்ரீகி புத்திரத்வாம் சம்சயிஷ்யதி. நான் பகவானை குலதெய்வமாக இருக்கக்கூடிய ரங்கநாதனை ரொம்ப உபாசித்தேன். நான் பண்ண உபாசனை ஒன்றும் வீணா போலே சத்தியமாக பதிச்சு போயிடுச்சுன்னு தெரியுது. அதனால தான் இந்த இக்ஷ்வாகு ராஜ்யத்துடைய சம்பத்தானது உன்னை வந்து தேடி வந்திருக்கிறாமா. அமோகம் பதமே க்ஷாந்தம் புருஷே புஷ்கரே க்ஷணே ஏயம் இக்ஷ்வாகு ராஜ்யஸ்ரீஹி புத்திரத்வாம் சம்சயிஷ்யதி. லக்ஷ்மண் பக்கத்தில் நிற்கிறான், சுவாமி வந்தால் லக்ஷ்மன் கூடவே இருப்பான். லக்ஷ்மணனை பார்த்து சொன்னாலாம், சுவாமி லக்ஷ்மணா ஏதோ எனக்கு இந்த ராஜ்யம் வந்துவிட்டுன்னு நினைக்காதே, எனக்கு வந்தா என்ன உனக்கு வந்தா என்ன, நீ வேறையா நான் வேறையா, ஒரே உயிர் ரெண்டு சரீரத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கு. லக்ஷ்மணே மயா சார்த்தம் பிரசாதித்வம் வசுந்தராம் த்விதீயம் மே அந்தராத்மானம் துவாஹாமியம் ஸ்ரீஹி உபஸ்திதா. த்விதீயம் மே அந்தராத்மா, ரொம்ப ஒண்டர்ஃபுல் டேர்ன் ஆஃப் த ஃப்ரேஸ். இங்கிலீஷில் ஆல்டர் ஈகோன்னு ஒன்று சொல்லுவார். அதுலேயும் ஒரு ஈகோ வந்துடுச்சு நம்ம சம்பிரதாயத்தில், அந்த ஈகோவே இல்லை. த்விதீயம் மே அந்தராத்மானம் துவாமியம் ஸ்ரீரூபஸ்திதா. ஏதன் மத்தியில் ஜனங்கள் அவ்வளோ பேருக்கு நடுவில் ராமனுக்கு பொழுது விடிஞ்சா பட்டாபிஷேகங்கிற செய்தியானது அப்படியே பரவி இருக்கு.
பட்டாபிஷேகத்துக்கு முதல் நாள் கண்முழிச்சு உபவாசம் இருந்து ராமரும் சீதையும் குலதெய்வமாக இருக்கக்கூடிய ரங்கநாதனை ஆராதிக்கணும். வசிஷ்டர் வந்து பிரதிசர பந்தனம் பண்ணிருக்காராம். பிரதிசர பந்தனம் காப்பு கட்டுறதுன்னு சொல்லுவார். வசிஷ்டர் பிரதிசர பந்தனம் பண்ணிவிட்டு அவர் கிரகத்துக்கு போயிட்டார். சுவாமி ராத்திரி முழுக்க கண்முழிச்சு அடங்கி இருக்கக்கூடிய மனசோட ரங்கநாதனை ஆராதிச்சாள்னு ஒரு ஸ்லோகம் சொன்னார் வால்மீகி. கதே புரோஹிதே ராம ஸ்நாதா நியத மானசா சகபத்யா விஷாலாட்சியா நாராயணமுபாகமது. நியத மானசகாங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா சுகம் நிறைய வந்தாலும் மனசுடைய நிதானம் கெட்டு போயிடும். துக்கம் ரொம்ப வந்தாலும் மனசுடைய நிதானம் கெட்டு போயிடும். அதனால்தான் கீதையில சுவாமி சொல்ற பொழுது நல்லது கெட்டது எல்லாமே வந்துட்டு இருக்கும் போயின்னு இருக்கும், அதை பொறுத்துன்று பொருட்படுத்தாதே இருக்கா. மாத்ரா ஸ்பர்ஷா ஸ்துகம் தேயா சீதோஷ்ண சுக துக்கதா அகமாபாயினா அனித்யாக தாஹன் ஸ்திதிக்ஷஸ்வபாரத. தான் ஸ்திதிக்ஷஸ்வ, நல்லது கெட்டது எல்லாத்தையும் பொறுத்துன்று அப்படின்னு விட்டார். இது ஒரு திருஷ்டாந்தம் கொடுத்தாதான் புரியும். சுகம் என்னமா மனசுடைய நிதானத்துக்கு என்னமா தடையா இருக்க முடியும்? துக்கம் வந்தா மனசு ஒரேடியா வருத்தப்படுறது, அதனால சாந்தமா இல்லை, பகவானை தியானம் பண்ணதுக்கு தடையா இருக்கு, சரி புரியறது. சுகம் என்னமா தடையா இருக்க முடியும் நினைச்சு பாருங்க. ஒரு இமேஜினரி எக்ஸாம்பிள், சில வருஷங்கள் முன்னாடி எல்லாம் இந்த லாட்ரி டிக்கெட் வாங்கிறது லீகலா இருந்ததோனோ அந்த மாதிரி ஒரு காலத்துல ஒரு சாதாரணமான ஒரு மிடில் கிளாஸ் மனுஷன் ஒருத்தர் ஏதோ கடையில் போனால் ஒரு பொருள் வாங்கிறதுக்காக ஒரு 10 ரூபா அவன் சில்லற கொடுக்கணும். அவன்கிட்ட 10 ரூபா நோட்டு காயின் ஒன்றும் இல்லை. சாமி இந்த 10 ரூபா லாட்ரி டிக்கெட்டை வச்சுங்கோ, இந்த 2 நாளில் அதுக்கு டிரா வரப்போகுது, நீங்கள் கோடீஸ்வரனாக போனாலும் போயிடலாம், ஒரு 10 கோடி ஃபஸ்ட் ப்ரைஸ். அவன்கிட்ட சில்லற இல்லை, இவர்கிட்டையும் சில்லற இல்லை, அதனால் வேறு வழி இல்லை, ஏதோ நமக்கு ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கட்டுமேனு வாங்கிட்டு வந்த பர்சில் வச்சு விட்டார். ஆற்றில் வந்து சிஸ்டமேட்டிக்காக அந்த நம்பரை ஒரு டைரியில் நோட் பண்ணி வச்சுருந்தார், லாட்ரி டிக்கெட் நம்பரை. 2 நாள் கழித்து அந்த லாட்ரி ரிசல்ட்ஸ் டிக்ளேர் பண்ணியிருக்கார். கார்த்தால் வாஷலில் ஒரு நியூஸ் பேப்பர் போட்டுவிட்டு பெல்லை வேறு அடிச்சிருக்கான் அந்த பையன். ஏன்னா லேஷாக தூத்தல் போட்டுருக்கு, பேப்பர் நனைஞ்சு போக வேண்டாமேங்கிறதுக்காக பெல் அடிச்சிருக்கான். இவர் அப்போ தான் பெரிய அனுஷ்டானம் இல்லை, ஏதோ ஒரு 10 காயத்ரி பண்ணி சந்தியானம் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர். பஞ்சபாத்திரத்தில் தீர்த்தத்தை எடுத்துட்டு சந்தியானம் பண்ணலாம்னு கொல்லையை நோக்கி கிளம்புற போது இந்த வாசலில் பெல் அடிச்சுது. காத்தால் 6 மணி இருக்கும். சரி போய் பார்ப்போமே, பார்த்தா அந்த பேப்பர் இருக்குது. பேப்பரில் ஃப்ரண்ட் பேஜில் ஒரு காலத்தில் லாட்ரி ரிசல்ட்ஸ்னு ஏதோ போட்டிருக்கா. மனுஷ மனசோனும் உடனே 6 மணிக்கு இன்னும் பூர்ணமாக உதயம் ஆகலை, அந்த மாதிரி ஒரு காலம். அந்த டைரியில் நோட் பண்ணி வச்சுருக்க நம்பரை பார்த்தா இவருக்கு 1st ப்ரைஸ் 10 கோடி ரூபாய் விழுந்துருக்கு. சரி சந்தியானம் முடிச்சுடுவோம்னு பஞ்சபாத்திர தீர்த்தத்திற்கு கொல்லையில் போனார். நினச்சி பாருங்க, 1 காயத்ரி கான்சென்ட்ரேட் பண்ணி அவர் பண்ணியிருக்க முடியுமா? 12 காயத்ரி பண்ணுறதுக்குள்ள 12,000 எண்ணங்கள் வந்துடுமே. முதல் எண்ணம், இந்த 10 கோடி ரூபாய் டேக்ஸபிளா டேக்ஸ் ஃப்ரீயா? அடுத்த எண்ணம், இது டேக்ஸபிள்னா இதை டேக்ஸ் ஃப்ரீயாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது வழி உண்டா? எந்த எக்ஸ்பர்ட்டை போய் எந்த ஆடிட்டரை போய் அட்வைஸ் கேட்கலாம்? நிறைய பேர் டொனேஷன் கான்ட்ரிபியூஷன் அது இதுன்னு வருவாளே, இவாளை எப்படி தட்டி கழிக்கலாம், இது எப்படியெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம், இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் யாரையாவது கூப்பிடலாமா? எத்தனை எண்ணங்கள் இந்த தொந்தைகள்லாம் வருது. ஒரு வழியாக 10 நிமிஷத்தில் அந்த பஞ்சபாத்திர ஜலத்தை பூமியில் கொட்டுட்டு வந்துட்டேன் அப்படிதான் சொன்ன. சந்தியாவதம் பண்ணாரு சொல்லப்படாது. பஞ்சபாத்திர ஜலம் காலியாக எடுத்து திரும்பி வந்தார். லைட்டை போட்டு பார்ப்போன்னு இந்த வேலெட்டில் இருக்கக்கூடிய ஒரிஜினல் டிக்கெட்டை நம்பர் எடுத்து பார்த்தா எழுதியிருக்கிற கரெக்டாக தான் எழுதியிருக்கார் இந்த டைரியில். இந்த கார்த்தால் பூர்ணமாக வெளிச்சம் வராமல் உதயம் ஆகிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு லேசான வெளிச்சத்தில் என்ன ஆயிருக்கு, முதல் டிஜிட் ஏதோ ஒன்று 8ங்கிறது 3 ஆட்டமாக இவருக்கு தெரிஞ்சிருக்கு. கடைசி டிஜிட் அதே மாதிரி ஏதோ ஒன்று மாறி போயிருக்கு, 5, 6 ஆட்டமாக தெரிஞ்சிருக்கு. கடைசியில் முதல் டிஜிட்டும் டேலியாலே கடைசி டிஜிட்டும் டேலியாலே இவருக்கு 1 பைசா வரப்போகிறது இல்லை, 10 ரூபா நஷ்டம் அவ்வளவுதான். ஆனால் இந்த 10 நிமிஷத்துக்கு 10 கோடி ரூபா கிடைக்க போகுதுன்னு நினைச்ச உடனே மனசு என்னெல்லாமோ நினைக்க ஆரம்பிச்சு கொடுத்தே, இந்த கிடைக்காத வாஸ்தவத்தில் வரக்கூட வரப்போகிறது இல்லை, வரப்போகிறது இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு தெரியறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் அப்படியே மனசை
குழப்பி விட்டுட்டு இந்த 10 கோடி ரூபாய். சாம்ராஜ்யம் நிச்சயமாக வரப்போகுது. அயோத்தியா சாம்ராஜ்யம், தேவர்களெல்லாம் பிரார்த்திக்கக்கூடிய ராஜ்யம், கோச தேசத்து ராஜ்யம் நிச்சயமாக வரப்போகுது. அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. இதில் ஒன்றும் நம்பர் மாறி போகிறதுக்கு தான் சான்ஸே இல்லை. அப்படி இருந்து கூட மறுநாள் காலத்தால் யுவராஜ பட்டாபிஷேகம் பண்ண போகிறாள். ஆனால் முதல் நாள் ராத்திரி கொஞ்சம் கூட மனசில் சலனமே இல்லாமல் சுவாமி நிகத மனசராக இருந்தார். இந்த மாதிரி நீத மனசாக இருந்ததுனால்தான் ஸ்திதப்பிரஜ லட்சணத்தை கீதாச்சாரியனா கிருஷ்ணாவதாரத்தில் உபதேசம் பண்ண முடிஞ்சுது. கதே புரோஹிதே ராமஹா ஸ்நாஹாதோ நியத மானசா சகபத்னியா விஷாதாட்சியா. தன்னுடைய குலதெய்வமான ரங்கநாதனை ஆராதிச்சாளாம். சகபத்னியா விஷாதாட்சியா நாராயணம் உபாகமது. விரிச்ச கண்ணோடு பார்த்துட்டு இருக்காள் சீதை. தன்னையே தானே உபாசிச்சுருக்காளே சுவாமின்னு ஆச்சரியப்பட்டு பார்த்துட்டு இருக்கேன். இல்லை ரொம்ப ரசமாக ஒரு ஸ்லோகம் சொன்னார் காளிதாசன் சம்பூ ராமாயணத்தில். வசிஷ்டர் பெரிய திரிகால ஞானி. அவர் முகூர்த்தம் வச்சு அந்த முகூர்த்தத்தில் யுவராஜ்ய பட்டாபிஷேகம் நடக்காமல் போகலாமா? வசிஷ்டருக்கு இந்த காலங்கள்லாம் தெரியாத ஆகிதாக்னிகளாக இருக்கிறவா காலத்தில் ரொம்ப குறியாக இருப்பாள். அந்த டயத்துக்கு அக்னிஹோத்திரம் பண்ணிவிடணும். அப்படி ஆகிதாக்னிகள்ல ரொம்ப சிரேஷ்டமாக இருக்கக்கூடியவர் அக்னிஹோத்திரத்தை பண்ணுறவாள் தான் ஆகிதாக்னின்னு சொல்கிறது. அவளுக்குள்ளே ரொம்ப சிரேஷ்டமாக இருக்கக்கூடியவர் வசிஷ்டர். அவர் இந்த முகூர்த்தத்தை தசரதரே தீர்மானம் பண்ணிவிட்டார்னு ஒரு ஒரு இன்டர்பிரேஷன் கொடுக்க முடியாது. இருக்கு ஏன்னா வசிஷ்டர் வாமதேவரை போல பெரியோர்கள் இருக்கிற பொழுது நாளைக்கு புஷ்யத்தில் உனக்கு யுவராஜ்ய பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறேன்னு இவராக தீர்மானம் பண்ணிவிட்டார். அதுவே கொஞ்சம் சரியில்லை. யாராவது பெரியவாளை கேட்டு தான் ஆற்றுல கல்யாணத்துக்கு முகூர்த்தம், உபநயனத்துக்கு முகூர்த்தம், வேற ஏதாவது சுபகாரியத்துக்கு முகூர்த்தம் தான் யாராவது பெரியவாளை கேட்டு தான் வைக்கணும். நமக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் நாமே வைக்கப்படாது. ஏன்னா நம்ம குழந்தைகள் நம்ம ஆற்று ஃபங்க்ஷன் வரும்பொழுது சப்ஜெக்டிவ் எலிமெண்ட் ஒன்று வருதோனோ அது வந்து கண்ணை மறைச்சிடும் சில சமயத்தில். அதனால தான் சப்ஜெக்டிவ் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் யாராவது ஒருத்தர் நன்னா விஷயம் தெரிஞ்ச பெரியவா ஆர்த்தி சாஸ்திரிகள் இல்லை வேற யாராவது ஒரு ஆச்சாரிய ஸ்தானத்தில் இருக்கிறவா அந்த மாதிரி விஷயம் தெரிஞ்ச பெரியவாளை கொண்டு முகூர்த்தம் தீர்மானம் பண்ணி கொடுக்கறது வழக்கம். இவராக தீர்மானம் பண்ணிவிட்ட சரி இந்த முகூர்த்தம் சரியில்லைன்னா வசிஷ்டர் பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்கலாமே. அவரும் ஒத்துண்ட மாதிரி தான் தெரியுது. இந்த முகூர்த்தம் வாண்டான்னு ஆட்சேபம் பண்ண மாதிரி வால்மீகி ஸ்லோகம் இருக்கிறதாக தெரியல. வசிஷ்டர் கையில் காப்பு கட்டி பிரதிசர பந்தனம் பண்ணி அந்த கர்மா நடக்காமல் போயிட்டேன். யுவராஜ்ய பட்டாபிஷேகத்துக்காக தானே பிரதிசர பந்தனம் பண்ண. அந்த பிரதிசர பந்தனம் நிரர்த்தகமாக போயிடுச்சு. ஏன் நிரர்த்தகமாக போயிடுச்சு? அதை காளிதாசன் ரொம்ப அழகாக ஒரு ஸ்லோகம் ரேகாரதங்கசரசீருக சக்கர சின்னே க்ஷமங்கரே தவகரே ஜகதாம் திரையாணாம் கந்தார கந்த கனனம் ரசகே தினூனம் ஆபத்ரவான் பிரதிசரம் பகவான் வசிஷ்டா. பகவான்னார் பகவான்னா எல்லாம் தெரிஞ்சவருக்கு தான் பகவான் பேர். சர்வஜத்துவம் ஒரு பெரிய லட்சணம். அந்த வசிஷ்டருக்கு தெரியாத விஷயமே கிடையாது. சர்வஜ்ஞர், பகவானுக்கு துல்லியமான யோகியத்தை கொண்டவர். அப்பேற்பட்டவர் காப்பு கட்டி அந்த காரியம் நடக்காம போயிடுத்தே என்ன காரணம் தெரியுமா? பகவானுடைய கையில் காப்பு கட்டணும், மந்திரங்கள்லாம் ஜெபம் பண்ணியாச்சு, பிரதிசர ஜெபமெல்லாம் பண்ணியாடுச்சு, கையில் ஜெபம் பண்ணப்பட்ட காப்பை கட்டணும். பகவானுடைய கையை தன் கையில் எடுத்துட்டாராம். அந்த கையில் சங்கரேகே சக்கர ரேகே அங்குஷரேகே வஜ்ரேகே நாராயணனுடைய கையில் இருக்கக்கூடிய திவ்ய ரேகைகள்லாம் இந்த பிரபு ராமனுடைய கையில் தெரிஞ்சுது. அது அப்படியே அனுபவித்து மெய்மறந்து போயிட்டார். காலம் போன போக்கே தெரியல. ரொம்ப நாள் கழித்து மறுபடியும் லோகப்பிரஜைக்கு கீழே இறங்கி வந்த உடனே பார்த்தார் காலம் தாண்டி போயிடுது. பிரதிசர பந்தனத்துக்குன்னு இவர் வச்சிருக்கக்கூடிய முகூர்த்தம் தாண்டி போயிடுது. அந்த காலம் அவ்வளவு உச்சிதமான காலமாக இல்லையே, இனிமேல் கட்டணமாக வேண்டாமான்னு ஒரு க்ஷணம் யோஜனை பண்ணார். நாம் என்ன காலத்தை நிர்ணயம் பண்ணுறது? காலத்துக்கெல்லாம் அப்பாற்பட்ட காலாத்மாவாக இருக்கக்கூடிய பிரபுவாச்சே நமக்கு வைகுண்டநாதன் தரிசனம் கொடுத்துட்டாள். சுவாமி நீ காட்டுக்கு போகிறே, உன்னுடைய அவதார ரகசியம் எனக்கு தெரியுது, வெளியில் சொல்ல முடியல. ஏன்னா வெளியில் சொன்னால் அது விரசமாக போயிடும். நீ காட்டுக்கு போகிறேன்னு தெரியுது. காட்டில் போனால் இந்த யுவராஜ்ய பட்டாபிஷேகத்துக்காக உனக்கு காப்பு கட்டினேனோ இல்லையோ, காட்டில் போய் கிழங்குகளையும் பழங்களையும் நீயே சேகரித்து உன் ஆகாரத்தை நீயே தேடிக்கும்படியாக இருக்கும். அதுக்கு உனக்கு ஆபத்து வராதபடி காட்டில் போய் சிம்மம்புரி கரடிமுதிரை மிருகங்களாக துஷ்ட மிருகங்களாகவையோ இல்லை
விஷ பிராணிகளாலேயோ வேற ஏதாவது கல்லு முள்ளு குத்தியோ உனக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த காப்பு ரக்ஷையா இருக்கட்டும் அப்படின்னு நினைச்சிண்டு கட்டிட்டார் போல் இருக்கு. ரேகார தங்க சரசீருக சக்கர சின்னே க்ஷேமங்கரே தவகரே, உனக்கு நான் க்ஷேமத்தை கொடுக்கணும், ரக்ஷையா இருக்கணும்னு காப்பு கட்டணும்னு நினைச்சேனே, மூ உலகத்துக்கும் ரக்ஷையா இருக்கக்கூடிய உனக்கு நான் போய் காப்பு கட்டுறதா? க்ஷேமங்கரே தவகரே ஜகதாந்திரயாணாம் காந்தார கந்த கனனம் ரசகேதி நூனம் ஆபத்தவான் பிரதிசரம் பகவான் வசிஷ்டா. அப்படி வசிஷ்டர் கிளம்பி போயிட்டார். சுவாமி அங்க ரங்கநாதனை ஆராதிச்சுருக்க ஜனங்கள் எல்லாருமா சேர்ந்து ரொம்ப கொண்டாடினாலும் குழந்தைகள் முத குண்டு ஊர்ல அங்கங்க கூட்டம் கூட்டமா கூடி குழந்தைகள்லாம் விளையாடணுமோனோ விளையாட்டெல்லாம் விட்டுட்டு நாளைக்கு பொழுது விடிஞ்சா ராமனுக்கு பட்டாபிஷேகமாமே அப்படின்னு இந்த பேச்சுதான் பேசிட்டு இருக்காளாம் பாலா. அபி கிரீடமானாஹா புரத்வாரேஷு சங்கஷா ராமாபிஷேக சம்யுக்தா சக்ருரேவமித கதா. பொதுஜனங்கள் எல்லாரும் என்ன பண்ணாள்? ஆர்த்தனர் கழித்தனர் ஆடிப்பாடினர் வேர்த்தனர் தடித்தனர் சிலிர்த்து மீமயிர் ஓஹோர்த்தனர் மன்னனை புகழ்ந்து வாழ்த்தினர் தூர்த்தனர் நீள் நிதி சொல்லினார் கலா. அவ பன்னீர் சும்ப தயாரா வச்சிருந்திருக்கா. யாராவது வந்து ராமனுக்கு நாளைக்கு பட்டாபிஷேகம்னு சொன்னா அவ மேல பன்னீர் தெளிக்கிறாளாம், சந்தனத்தை பூசுறாள், ஆடுறாள், பாடுறாள், கொண்டாடுறாள், ராஜாவை கொண்டாடி பேசுறாளாம். இந்த மாதிரி ஒரு பாக்கியத்தை நம்ம கொடுத்தாரே அந்த ராஜா ரொம்ப நாள், ஏற்கனவே 60,000 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் பல ஆயிரக்கணக்கான வருஷங்கள் சௌக்கியமா இருக்கணும்னு. சிரஞ்சீவ துதர்மாத்மா ராஜா தசரதோ நகா யத் பிரசாதேனாபிஷிக்தம் ராஹமந்திரிக்ஷாமகே வயம்பு. தசரதனுடைய ஒரு அனுகிரகத்தால் தானே நமக்கு ராமன் யுவராஜாவா பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சிருக்கு. ராஜா தசரதன் ரொம்ப நாள் சௌக்கியமா இருக்கணும். அஹோ மகாத்மா ராஜாயம் இக்ஷ்வாகு குல நந்தனா ஞாஹாத்மாயோ விருத்தமாத்மானம் ராஹமம் ராஜ்யே அபிஷேக்ஷதி. மகாத்மான்னு கொண்டாடினாலாம் தசரத. மனசு வருமா? ஒண்ணுமில்லாத தரித்திரமா உடஞ்ச ஒரு நாற்காலியை விட்டு காரி பண்ணுறதுக்கு மனசு வரமாட்டேங்கிறது. இக்ஷ்வாகு வம்சத்துல பரம்பரையா வந்திருக்கக்கூடிய கோச தேசத்து ராஜ்யம், அகண்டமா இருக்கக்கூடிய சமுத்திர பரியந்தம் இருக்கக்கூடிய ராஜ்யத்தை ஒரே கணத்துல எனக்கு வார்த்தக்கியம் வந்துருச்சுன்னு தெரிஞ்சுண்டு. இனிமே இந்த நிர்வாகத்துல போய் நாம பிரயத்னம் பண்ண வேண்டாம், ராமன் கொடுத்தணும்னு நினைச்சு ஒரு கணத்துல தியாகம் பண்ணிவிட்டாளே ராஜ்யத்தை. மகாத்மா அல்லவா? இப்படி எல்லாம் கொண்டாடி பேசிட்டு இருக்கிற போது அயோத்தி முழுக்க சந்தோஷமா இருக்கக்கூடிய சமயத்துல சந்தோஷப்படாமல் இருந்த ஒரே ஒரு வியக்தி உத்தி உண்டு. ஞாதிதாசி யதோ ஜாதா கைகேய்யாஷ்ச சகோஷிதா பிரஹாசாதம் சந்திரசங்காஷம் ஆஹாருரோக எதிர்ச்சையா. யாரு மந்தர கலோக்கியதா கூறின்னு சொல்றோம். ஞாதிதாசி யதோ ஜாதா, அவ பூர்வோத்தரங்கள் யாருக்கும் தெரியாது, எங்கேருந்து வந்தா எங்க போனா என்ன குலம் என்ன குடும்பம் ஒன்றும் தெரியாது. இந்த மந்தர ராத்திரி 10 மணி இருக்கும். சாதாரணமாக கிராமங்களில் பிராச்சீன காலத்துலேயும் சரி ராத்திரி 10 மணியும் அவாவா படுத்துருவா. காத்தால 4வது மணிக்கு எழுந்திருந்து நதியில் ஸ்தானத்துக்காக கிளம்பி போயிடுவா. இந்த கைகையை கூப்பிட்டும் அனுப்பலை. கைகையுடைய அரண்மனையில் மாடி படி ஏறி போறாள். பிரசாதம் சந்திர சங்காஷம் ஆருரோக எதிர்ச்சையா. கீழே ஒரு நாள் சொன்னேன், ரிஷிசிங்கரை பற்றி சொல்கிற போது அவர் அங்க தேசத்துக்கு வந்ததே எதிர்ச்சையான்னு இருக்கு. இங்க 2வது எதிர்ச்சையா மந்தரே கைகையுடைய அரண்மனையில மாடி ஏறி போறது. 3வது எதிர்ச்சையா பாலகாண்டத்துல ஒரு எதிர்ச்சியா, அயோத்தியா காண்டத்துல ஒரு எதிர்ச்சியா, ஆரண்ய காண்டத்துல ஒரு எதிர்ச்சியா, சூர்பணிக்கக்கூடிய ஆகமம் தந்தேசம் ராட்சசி காச்சிது அஜகம எதிர்ச்சியா. ஆரண்ய காண்டம் 17வது சங்கத்துல சொல்ல போற எதிர்ச்சியா ஒரு விஷயம் நடந்தாலே தற்செயலா நடந்தா பகவானுடைய இச்சையால் நடக்கிறது நாம் தெரிஞ்சுக்கணும். அது ஈஸ்வர சங்கல்பம். இது ஒரு பெரிய திருப்பமோனும் டேர்னிங் பாயிண்ட்னா ராமாயணத்துல. மந்திர மாத்திரம் இப்ப இந்த கட்டத்துல வரலனா இன்னொரு 1.5 மணி நேரத்துல பட்டாபிஷேகம் பண்ணார் தசரதன்னு சொல்லி கதையை முடிக்க வேண்டியது, ராமாயணமே முடிய வேண்டியதுதானே. இன்னும் 10 நாட்கள் சொல்ல வேண்டிய விஷயங்கள்னா எதனால வந்துனா மந்திரியுடைய பிரசாதம் தான். அந்த மந்திர யாரு? அத வேற புராணங்கள்ல சொல்ற போது மந்திரானாம காரியார்த்தம் அப்சரா பிரேஷிதா சுரைஹி
ஒரு அப்சர ஸ்திரீயாம் அவள். தேவர்கள்லாம் அனுப்பினாள், இங்கே ராம கைங்கரியத்தை பூர்த்தி பண்ணுறதுக்கு உன்னுடைய உபகாரமும் தேவையாக இருக்குன்னு பூலோகத்தில் நீ ஜென்மா எடுக்கணும்னு அனுப்பி வச்சாள். அவ தாசி காச்சன கைகே கை தத்தா கே கய பூபிருதா. பழைய காலத்தில் ரொம்ப வசதியாக இருக்கக்கூடிய குடும்பத்தை என்ன பண்ணுவாள், பொண்ணு ரொம்ப சொகுசாக வளர்ந்துருப்பேன், அவளுக்கு அடுப்பு மூட்டை கூட தெரியாது, அவ்வளவு செல்லமாக வளர்ந்துருக்கா. ஆனால் புக்காட்டில் போனால் அது மாதிரி இருந்தால் சரியாக வராது. அதனால என்ன பண்ணுவா, ஒரு சமயக்காரனையும் சேர்த்து அனுப்புவாள். இந்த பொண்ணு செய்ய வேண்டிய சமையலெல்லாம், இந்த சமையலறையில் செய்ய வேண்டிய காரியங்கள்லாம் அவன் பார்த்துப்போம். நன்னா ரொம்ப ருச்சியாகவும் சமைச்சு போடுவோம், அவளுக்கு ஒன்றும் புருஷனுக்கு ஒன்றும் குறைய இருக்காது, வடை வாயை தொடர்ந்துனா சாப்பாடு கிடைக்கும், பொண்ணுக்கும் திட்டு கிடைக்காமல் இருக்கும், இவனுக்கும் சாப்பாடு கிடைக்கும். அந்த மாதிரி கைகேயி ராஜவம்சத்தில் வந்த கன்னிக்கையோனோ விவாகம் பண்ணி கொடுக்குற போது கேகையாதீஸ்வராக இருக்கக்கூடிய அவள் அப்பா அஸ்வபதி என்ன பண்ணாரா, ரொம்ப நாளாக தாசியாக ஒரு பணிப்பெண்ணாக இருந்துருக்காள் கேகே தேசத்தில், இந்த மந்தரை என்ற அப்சர ஸ்திரீ தேவர்களுடைய பிரார்த்தனைக்கு இணங்கி ஜென்மம் எடுத்து வந்திருக்காள் பூலோகத்தில், அவளையும் சேர்த்து கூட அனுப்பிச்சு வச்சாலாம். தாசி காச்சன கைகே கை தத்தா கே கய பூபிருதா. துளசிதாசர் சொன்னார், 24 வருஷம் ராமனை இடுத்து வளர்த்திருக்காள் கைகை, பெத்த பாசத்தை விட வளர்த்த பாசம் அதிகம்னு சொல்லுவார். அப்படி இருக்க ஒரு 24 நிமிஷம் மந்திர பேசினத்தினால அடியோட மனசு மாறி போயிடுமா? தேவர்கள்லாம் பார்த்தாலாம் தசரதர் போகக்கூடிய வேகத்தை பார்த்தா நம்ம அவதார காரியம், ராமனுடைய அவதார காரியமே நடக்காமல் போயிடும் போல் இருக்கே. தேவர்களுக்காக ராவண வதம் பண்ணுறேன்னு சுவாமி வாக்கு கொடுத்துனா அவதாரம் பண்ணி வந்திருக்க, இவரோ 24 மணி நேரத்துக்குள்ள பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிற, இதை எப்படியா தடுத்து நிறுத்தணும். இதை தடுத்து நிறுத்தணும்னா சாதாரணமாக ஒரு மந்திர அவள் ஒரு பணிப்பெண், அவள் வந்து ஷீ இஸ் வெரி லோ இன் தி ஹெரார்கி, அப்படி இருக்கக்கூடிய ஒரு பணிப்பெண் சொல்லி மகாராணியாக இருக்கக்கூடிய பட்டமகிஷியாக இருக்கக்கூடிய கைகையுடைய மனசு டக்குனு மாறி போயிடுமா? 24 வருஷம் வளர்த்த பாஷங்கள்லாம் இல்லாமல் போயிடுமா? இந்த கைகையுடைய மனசு மாறணும்னா அப்படி பேசக்கூடிய சாமர்த்தியம் ஒரே ஒரு வியக்திக்கு தான் இருக்குது உலகத்தில், சாட்சாத் சரஸ்வதி தேவி. சரஸ்வதியை பிரார்த்தனை பண்ணி இந்த மந்திரியுடைய வாக்கில் நீங்கள் போய் ஒரு அரை மணி நேரம் உட்காந்துக்கணுமாம் அப்படின்னு தேவர்கள்லாம் பிரார்த்தனை பண்ணி சரஸ்வதியை வாக்கில் வந்து பிரவர்த்திச்சாள்னு துளசிதாசனுடைய வாக்கு. அந்த மந்திர பார்த்தா 3 மாளிகைகள் ஒரே மாதிரி ஐடென்டிக்கலாக கௌசல்யா சுமித்ரே கைகேயி 3 பேருக்கும் பக்கத்தில் பக்கத்தில் அட்ஜசண்ட்டாக கட்டி வச்சிருக்காரு தசரதர். இங்கேருந்து பார்த்தா ஒரு மாளிகை தாண்டி சுமித்ரையுடைய மாளிகை தாண்டி அந்தந்த பக்கம் கௌசல்யாவுடைய மாளிகையில் ராத்திரி 10 மணிக்கு எல்லாரும் நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்க வேண்டிய சமயத்தில் ஒரு பெரிய ஒரு மைல் 2 மைல் கியூ நின்றுட்டே இருக்கு. ஜனங்கள் ஏராளமாக தானங்கள் கொடுத்துட்டே இருக்காள் கௌசல்யா தேவி. நாளைக்கு குழந்தைக்கு பட்டாபிஷேகம், இதை எப்படி கொண்டாடுறது? எல்லாருக்கும் தானம் கொடுக்கலாம், கொடுத்துட்டே இருக்காளாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய வேற ஒரு பணிப்பெண்ணை பார்த்து ஒரு ஆளை பார்த்து கேட்டாள் மந்திர, ராம மாதா தனங்கின் ஜனேபியஸ்தம் பிரகச்சதி. இந்த ராமனுடைய தாயாரியே நிறைய தனங்கள்லாம் கொடுத்துருக்க, அதிமாத்திர பிரகர்ஷோ எம் கிம் ஜனசிய பிரசம்சமே, இந்த கிம் ஜனசிய பிரசம்சமே, ஏன் இப்படி ஒரே கோலாகலமாக இருக்க ஜனங்கள் காரணம் சொல்லுனாள். இந்த மந்திர யாரு அப்படின்னு கேட்டா, துந்துரும் கொடுமன கூனி தோன்றினாள் விட்டார் கம்பர் சொல்ற போது, இன்னல் செய் இராவணன் செய்த தீங்கு போல் துந்துரும் கொடுமனம் துந்துரும் கொடுமனம் கூனி தோன்றினாள். ராவணன் பண்ணியிருக்கக்கூடிய அபச்சாரங்கள் ராவணன் பண்ண பாபங்கள்லாம் சேர்ந்து ஒரு உருவம் தரிச்சு வந்த மாதிரி மந்திரம் வந்திருக்க. இந்த தோழி இப்படி பதில் சொன்ன உடனே ஒரேடியா கோபம் அப்படியே பத்தி எரியதுதான் விஷயத்தில். ராமனுடைய தாயார் ஏன் இப்படி தானம் பண்றாள்னு கேட்ட உடனே தோழி பதில் சொன்ன, உனக்கு விஷயம் தெரியாதா, ராமனுக்கு பொழுது விழிஞ்சா பட்டாபிஷேகம் பண்ணி வைக்க போறார் ராஜா, ராமனுடைய தாயார் கொண்டாடாமல் எப்படி இருக்க முடியும்? இதை கேட்ட உடனே அப்படியே மனசு பத்தி எரியுது கோபத்தால. சா தக்யமானா கோபேனே மந்தரா பாபதரிஷினி ஷயானாம் ஏத்ய கைகே இதம் வச்சனம் அப்ரவீத்து. கைகி ஏற்கனவே படுத்துட்டாச்சு, ஷி ஹஸ் ரிட்டையர்ட் ஃபார் தி நைட். ஷயானா படுத்துட்டு இருக்கக்கூடிய கைகி இடத்துல கூப்பிடாமல் இவளாகவே போய் அந்த ரொம்ப வேகத்தோட, உத்திஷ்டமூடே கிங் சேஷே பயம் துவாம் அபிவர்த்ததேஹே, நீ மூடேன்னு கூப்பிடுற, புத்தி பிரமைய ஏற்பட்டிருக்கக்கூடியவள்னு ஒரு மகாராணியை பார்த்து ஒரு பணிப்பெண் கூப்பிடலாமா? தன்னுடைய லிமிட்ஸை தாண்டி பேசுகிற மந்திர,
उत्तिष्ठ मूढ़े किं शेषे भयं त्वाम् अभिवर्तते उपप्लुत मघुगे किमात्मानं न बुद्ध्यसे। ஒரு பெரிய ஆபத்து உனக்கு வந்துட்டு இருக்கு, தசரதற்கு ரொம்ப இஷ்டமான பத்னி நினைச்சுட்டு இருக்கே நீ, வாஸ்தவத்துல இஷ்டமானவள் நீ இல்ல. அனுஷ்டே சுபகரே சௌபாகியே ந விகத்த சேஹே சலம் கிதவ சௌபாகியம் நத்யாஸ்ரோத இவோஷ்மகே. நீ ரொம்ப சௌபாகியவதி நினைச்சுட்டு இருக்கே, உன் சௌபாகியமானது சீக்கிரமா அழிஞ்சு போயிட போகுது. உஷ்ணம் வரக்கூடிய சமயத்தில் வெயில் காலத்துல ஜலம் நதியில் இருக்கக்கூடிய ஜலம் ஆவியா மாறி போற மாதிரி உன்னோட சௌபாகியம் சீக்கிரமா அழிஞ்சு போயிட போகுது. எந்த முகூர்த்தத்துல சொன்னாலோ தெரியல, கைகேயுடைய சௌபாகியம் அப்படியே போகும்படியா ஒரு நிலை வந்துருத்தே. அதனாலதான் பேசுற போது ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும்னு தெரியவாள்லாம் சொல்லுவா. எந்த பது நச்சுப்பல்லா இருக்குன்னு தெரியாது, அதனால மங்களமான விஷயத்தையே பேசணும். வாக்குல தவறி போய் கூட ஒரு அபசவியமான வார்த்தை வரப்படாது. தெரியவாள்லாம் குழந்தைகள் ரொம்ப படிச்சு கோபத்துக்கு இடம் கொடுத்தா கூட கோபத்துல கூட ராமராமா ராமராமான்னு சொல்லுவாள். இந்த ராமராமா சொல்றதுலயே வேரியஸ் ஷேட்ஸ் ஆஃப் இன்டர்நேஷன், அதுல இருந்து ராமரை கூப்பிடுறாரா, இல்லை ஆற்றுல யாரோ சத்தம் போட்டுருக்கா சத்தம் போடாதுங்கன்னு சொல்கிறாரா, இல்லை நடுவில் ஏதோ பூஜைக்கு நடுவில் ஏதோ நைவேத்தியம் கொண்டு வரணுங்கிறதுக்காக ராமராமா சொல்கிறாரா, இதெல்லாம் அந்த உச்சரிப்பில் இருக்கக்கூடிய துவனி வித்தியாசத்துலேயும் தெரிஞ்சுப்பாள். அப்படியெல்லாம் ஒரு மூணு தலைமுறை முன்னாடி ஒவ்வொரு குடும்பத்துலேயும் பெரியவாள்லாம் இருந்திருக்கா. கோபம் வந்தால் கூட ராமநாமா தான், அதை வெளியில் காட்ட மாட்டா, ஏன்னா தெரியாமல் கோபத்தில் வார்த்தை சொல்லி அது தப்பான வார்த்தையாக பதிச்சு போயிடுச்சுனா அப்புறம் நாம தானே அவஸ்தப்படணும். நம்ம குழந்தைகளை கஷ்டப்படுத்த நாம் பார்க்க முடியுமா? இவ உன்னுடைய சௌபாகியம் அழிஞ்சு போயிட போகுது. சலம் கீதவ சௌபாகியம் நத்யாஸ்ரோத இவோஷ்மகேகே. கைகேக்கு ஒன்றும் புரியல, உலகத்துல நல்ல பிள்ளைகள் அடைஞ்சிருக்கக்கூடியவர்கள் என்னைக்காவது கவலைப்படுவாளா? விதா விரும்புவிக்கலாம் வேதமே என இராமனை பயந்தையற்கு இடருண்டோ என்றாள். பராவரும் புதல்வரை பயக்கையாவரும் உராகவரும் இறுதி காண்பரால் துன்பத்துக்கு இறுதி காண்பரால் விதாவரும் புவிக்கலாம் வேதமே என இராமனை பயந்தையற்கு இடருண்டோ என்றாள். நல்ல பிள்ளைகள் அடைஞ்சவா எத்தனை சிரமங்கள் வந்தாலும் இந்த சிரமத்தை கடந்து வந்துட மாட்டாளா? இந்த பஞ்சபூதங்களுடைய சேர்க்கையால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பூமிக்கெல்லாம் நாயகனாக இருக்கக்கூடிய ராமனை, வேதமூர்த்தியாக இருக்கக்கூடிய ராமனை பயந்திருக்கக்கூடிய எனக்கு என்ன ஆபத்து வர முடியும்னு கேட்டேன். ராமன் வளர்ப்பு பிள்ளை தான் இருந்தாலும் அவ்வளோ சுவாதீனம் ராமனை பயந்த இருக்கு, ராமனை ஈண்டெடுத்து எனக்கு என்ன ஆபத்து வர முடியும்னா? நீ விஷயம் தெரியாதவளா இருக்கே அம்மா கைகேயி. சாஸ்மி அகாதே பயே மக்னா துக்கசோக சமன்விதாக தஹ்யமான அனதே நேவ சகாசமிகாகதா. நான் ஒரு பெரிய நெருப்புல பத்தி எரியவர்கள் போல தவிச்சுன்னு வந்திருக்கேன், உனக்கு விஷயம் தெரியுமா? ராமம் தசரதோ ராஜா யௌவராஜ்யே அபிஷேக்ஷதி. யௌவராஜ்ய பட்டாபிஷேகம் ராமனுக்கு பண்ணி வைக்க போறார், பொழுது விடிஞ்சா பட்டாபிஷேகம் தசரத ஏற்பாடுனா. ஆஹா என்ன சந்தோஷமான செய்தியை சொல்லிருக்கே, ராமனுக்கும் பரதனுக்கும் எனக்கு எந்த எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது. ராமேவா பரதேவாஹம் விசேஷம் நோபதக்ஷகே தஸ்மாத்து துஷ்டாஸ்மி யத் ராஜா ராஹமம் ராஹாஜ்யே அபிஷேக்ஷதிகி. அதனால ராமனுக்கு பட்டாபிஷேகம் நினைவிக்க போறாருன்னா என்ன மாதிரி சந்தோஷப்படக்கூடியவா வேற ஒருத்தர் இருக்க முடியாது. ஏகமாபரணம் தஸ்யை குப்ஜாயை பிரததௌ சுபம். ஒரு சுபமான ஒரு ஆபரணத்தை தன் சரீரத்திலேருந்து கேட்டு அன்பளிப்பா ஒரு பரிசா கொடுத்தாளாம் மந்திர இடத்துல. இவ்வளோ ஒரே கோபத்தில் இருக்காள், ஒரு முத்து மாலை நுட்டாள் கம்பர், அந்த பொன் மாலை சுவர்ணத்தால் ஏற்பட்ட ஒரு மாலைய குழித்தணல் நிலத்தினை அக்கொடிய கூறிய அப்பொன் மாலையால் குழித்தணல் நிலத்தினை அக்கொடிய கூறிய ஓங்கி பூமியில் வீசி எறிஞ்சாலாம் மந்திர. வீசி எறிஞ்ச உடனே என்ன ஆயிடுத்து, பூமியில குழி விழுந்து விட்டோம். குழி விழக்கூடிய அளவுக்கு அவ்வளோ வேகத்தோடு வீசியது இருக்க. இப்போ ஸ்ட்ராட்டஜியை மாற்றி வேற அப்ரோச்சில் சொல்கிறேன். ராமனுக்கு பட்டாபிஷேகம்னு நினைச்சாலே சீரண்டு கிளம்புவள் கைக்கு நினைச்சிட வந்த ரெஸ்பான்ஸும் நேர் எதிர்ப்பதமாக இருக்கு, பரம சந்தோஷப்படுறேன். உன்னுடைய பைத்தியக்காரத்தனத்தை நினைச்சு நான் வருத்தப்படுறேன் என்றாள் மந்திரன். சோச்சாமி துர்மதி
துர்மதித்துவம் தே, நான் உன்னுடைய பைத்தியகாரத்தனத்தை நினைச்சு நான் வருத்தப்படுறேன். இந்த மாதிரி சக்கரவர்த்தியுடைய பிள்ளைக்கு யுவராஜ்ய பட்டாபிஷேகம்னு கேட்டு யாராவது சந்தோஷப்படுவாளா? உன்னத்தவரை உலகத்துல சந்தோஷப்படக்கூடிய ஸ்திரீ யாராவது இருப்பாளா? சோச்சாமி துர்மதித்வம் தே காகி பிராக்யா பிரகர்ஷகே தி அரேகே சபத்னி புத்திரஸ்ய ஸ்ரீயம் மிருத்யுமிவாகதாம். ஒரு சக்கரத்தை நன்னா இருந்து பார்த்துட்டா அதை விட ஒரு பெரிய துக்கம் சக்கரத்துக்கு வேறு ஒன்று கிடையாது. அரேகே சபத்னி புத்திரஸ்ய ஸ்ரீயம், அவர் சக்கரத்தியுடைய பிள்ளையாக இருக்கக்கூடிய ராமனுக்கு இந்த ராஜ்ய சம்பத்து வரும்பொழுது அது உனக்கு மிருத்யுவாட்டமாக வந்திருக்கு. நீ நாளைக்கு என்ன ஆகும் தெரியுமா? ராமன் யுவராஜா வந்துட்டா கௌசல்யோட கை ஓங்கி போயிடும். அப்ப பிராப்தாம் வசுமதீம் பிரீதிம் பிரதீதாம் தாம் ஹதத்விஷம் உபஸ்தாசி கௌசல்யாம் தாஹாசீவத்வம் கிருதாஞ்சலிஹி. அந்த பவர் முழுக்க கௌசல்யோட கையில் போயிடும். அப்பேற்பட்ட கௌசல் இடத்துல பணிப்பெண்ணாட்டமா நீ கைகட்டி வாய் போத்து நிற்கும்படியா இருக்கும். புத்திரஸ்ய பிரேஷ்யபாவம் கமிஷ்யதி, உன் புள்ள ராமனுக்கு எடுபடி ஆளாட்டமாக இருக்கும்படியா வந்துடும். இதெல்லாம் நினைச்சு நான் ரொம்ப வருத்தப்படுறேன். தவ துக்கே ந கைகே ஹி மம துக்கம் மகத் பவேத்து சொத்விருத்தௌ மம விருத்திச்ச பவேதத்ர ந சம்சயா. உனக்கு கஷ்டம் இருந்தா எனக்கு கஷ்டம், உனக்கு க்ஷேமம் ஏற்பட்டா எனக்கும் க்ஷேமம். அப்போ கைகே அப்போ கூட மனசு ஒன்றும் மாறலை. அவ உடனே பதில் சொல்கிற, ராவனுக்கு எத்தனை யோகியதை இருக்கு உனக்கு தெரியுமா? தர்மம் தெரிஞ்சவன், செய்தென்று மறவாதவன், இந்திரியங்களையெல்லாம் அடக்கினவன். அது மாத்திரம் இல்லை, ராஜாவுக்கு மூத்த பிள்ளை, அவனுக்கு தானே ராஜ்யம் முறையா போய் சேரணும். தர்மக்யா குருவிர் தாந்தா கிருதக்யா சத்யவாக் சுச்சிகி, பெரியவாழ்கிட்ட ரொம்ப மரியாதையோடு இருக்கக்கூடியவன், சத்யசந்தன், சுத்தாத்மாவா இருக்கக்கூடியவன், ராமோராஜ்யஸ்துதோ ஜேஷ்டஹ யுவராஜ்யம் அதோர்கதி சந்தப்யசே கதம் குப்ஜே ஸ்ருத்வா ராமாபிஷேசனம். அதனால எல்லா விதமான நற்குணங்களும் இருக்கிறதுனால முறையா அவனுக்கு தான் ராஜ்யம் வரணும், ராஜாவுடைய மூத்த பிள்ளைங்கிறதுனாலையும் அவனுக்கு தானே ராஜ்ய பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கணும். எதுக்காக ராமனுடைய பட்டாபிஷேகத்தை கேட்டு நீ எதுக்காக ஒரே அடி அப்படி குதிக்கணும்? பரதச்சபி ராமஸ்ய த்ருவம் வருஷ சதாத்பரம் பிதிருபைதாமகம் ராஜ்யம் பிராஹாப்னுயாத் புருஷ ரிஷபா. அப்பா தாத்தா கொள்ளு தாத்தான்னு பரம்பரையா வந்திருக்கக்கூடிய இந்த ராஜ்யத்தை 100 வருஷமோ 200 வருஷமோ ராமன் ராஜ்ய பரிபாலனம் பண்ணிட்டு இதுக்கு மேல நீ ராஜ்ய பரிபாலனம் பண்ணுன்னு பரதன் கொடுக்க போறான். கிரமமா வரப்போகுது, நீ எதுக்கா இப்படி போய் கொந்தளிக்கல? வெயில் முறை குல கதிரவன் முதலிய மேலோ உயிர் முதல் பொருள் திறம் வினுகு உரை திறம் மயில் முறை குலத்து உரிமையை மனு முதல் மரபை செயிர் உறப்புலை சிந்தையகால் என் சொன்னாய்த்தியோய். இந்த சூரிய வம்சத்தில் வந்த ராஜாக்கள்லாம் எப்பேற்பட்டவர்கள் தெரியுமா? கைகேயி சொல்கிறாள் மந்திரியை பார்த்து, உயிருக்கே ஆபத்து வந்தால் கூட தன்னுடைய ராஜ்யத்தை முழுக்க இழக்கும்படியாக வந்தால் கூட பரவாயில்லை, சொன்ன வார்த்தையை மீற மாட்டார். உயிர் முதற் பொருள் திரம்பினும் உரை திரம்பாகாதோ மயில் முறை குலத்து உரிமையை. இந்த ஒரு வரிக்கு தமிழ் பண்டிதாளுக்கெல்லாம் ரொம்ப நாளைக்கு அர்த்தம் தெரியாமல் இருந்தது. 100 வருஷங்களுக்கு மேலே இருக்கும். நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை என்ன பண்ண, அமெரிக்காவில் ஒரு மேகசின் பப்ளிஷ் பண்ணால் சயின்டிஃபிக் அமெரிக்கன், அந்த 1915வது வருஷம் ஒரு இஷ்யூவில் ஒரு அமெரிக்கன் ஆர்னிதாலஜிஸ்ட் பக்ஷிகளையெல்லாம் ஸ்டடி பண்ணக்கூடியவர் மயில்களை ஸ்டடி பண்ணி இந்த மயில்கள் தோகை விரித்து ஆடக்கூடிய கிரமத்தை பற்றி ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்கார் இந்த சயின்டிஃபிக் அமெரிக்கனுங்கிற பத்திரிகையில். முதல்ல எந்த மயில் பிறக்கிறதோ அதுதான் முதல்ல தோகை விரித்து ஆடுமா. அதனால் மயில்கள்லேயும் இந்த முதல்ல பிறந்தவர்களுக்கு முதல் உரிமைங்கிறது மயில்கள்லேயும் உண்டு. மனுவுடைய மரபில் வந்து இருக்கக்கூடிய மன்னர்களுக்கும் உண்டு. மயில் முறை குலத்து உரிமையை மனு முதல் மரபை செயல் உறப்புலை சிந்தையால் என் சொன்னாய் தீயோகோய். இது ரைட் ஆஃப் பிரைமோஜெனிச்சர்னு சொல்லுவா இங்கிலீஷில்.
முதல்ல பிறந்த குழந்தைக்கு தான் அந்த உரிமை, ராஜ்யத்துக்கு உரிமை. இதை வேற யாராவது சொல்லியிருந்தா தலையை வாங்கியிருப்பேன். நீ சொல்றது நீதி இல்லை, நியாயம் இல்லை. எது கண்ணுக்கு முன்னாடி நிற்காத. இத்தனை நாளாக இருந்துட்டேன், இத்தனை நாளாக கூட இருந்த ஒரு சகவாச தோஷத்துக்காக போனா பொறுத்து பொறுத்துட்டு பேசாமல் இருக்கேன். கண்ணுக்கு முன்னாடி நிற்காத. போதே என் எதிர் நின்று நின் புன் பொறினாவை சேதியாதிகிது பொறுத்தனன் புறம் சிலர் அருகில் நீதி அல்லவும் நெறிமுறை அல்லவும் நினைந்தாய் ஆதி ஆதலின் அறிவிதி அடங்குதி என்று அகாய். மந்திர ஒன்றும் இதுக்காக ஒன்றும் விட்டு கொடுக்கறதா இல்லை தன் பிரயத்னத்தை. நீ விஷயம் தெரியாம பேசுறியே கைகையி. ராமனுக்கு அப்புறம் அவனுடைய மூத்த பிள்ளைக்கு தான் ராஜ்யம் வரும். பரதனுக்கு ராஜ்யம் வராது. நாலு பிள்ளைகள் எல்லாருமே குணவான்களா இருந்தாலும் கூட மூத்த பிள்ளைகிட்ட தான் ராஜ்யத்து கொடுப்பா ராஜாக்கள் எல்லாம். எல்லாருக்கும் டேர்ன் போட்டுன்னு ராஜ்யத்து கொடுக்கறதா இருந்தா பெரிய சிரமத்துல கொண்டு விட்டுடும். நகிராஜ்ய சுதா சர்வே ராஜ்யே திஷ்டந்தி பாமினி ஸ்தாபியமானேஷு சர்வேஷு சுமகாம் அனயோபவேது. அது மாத்திரமில்லை, நீ எப்போதுமே பரதனை உன் பிறந்த அதுக்கு அடிக்கடி அனுப்பிச்சு வச்சுட்டேன். லக்ஷ்மணன் ராமன் கூடவே இருக்கிறதுனால சன்னிகர்ஷாக்கி சௌஹார்தம் ஸ்தாபரேஷ்வபி திருஷ்யதே. பக்கத்துலேயே இருந்துட்டா ஸ்தாபர வர்க்கம் மரம் செடி கொடி இடத்துல முதல் கொண்டு ஒரு பிரியம் வந்துடும். தினம் ஒரு சொம்பு ஜலம் விட்டுருந்தான்னா அந்த செடிக்கு ஏதாவது வாடுற மாதிரி இருந்தால் இவனுக்கு மனசு துடிக்கும். தூரத்தில் இருந்துட்டா அது மனசுக்கு பாதிப்பு வரல. தூரத்தில் இருக்கிறதுனால பரதனுக்கும் ராமனுக்கும் அவ்வளோ நெருக்கம் வந்திருக்காது. லக்ஷ்மணன் எப்போதுமே கூட இருக்கான். அதனால் லக்ஷ்மணன் மூலமாக ராமனுக்கு பயம் இல்லை, பரதன் மூலமாக தான் ராமனுக்கு பயம். அதனால தான் எனக்கு கவலையாக இருக்குது. யதாகி ராமஹா பிருத்திவீம் அவாப்ஸ்யதி த்ருவம் பிரநஷ்டோ பரதோ பவிஷ்யதி. ராமன் ராஜாவாக வந்துவிட்டான்னா பரதன் அழிஞ்சு போயிடுவன். அது மாத்திரம் இல்லை, யதாகி ராமோ பிருத்திவீம் அவாப்ஸ்யதி பிரபூத ரத்னாகர சைலபத்தனாம் ததாகமிஷ்யசி அசுபம் பராபவம் சகைவதீனா பரதேன பாமினி. நீயும் ஒரு அசுபமான பராபவத்தை அடையும்படியாக இருக்கும். அதனால சீக்கிரமாக ராமனுக்கு எப்படி ராமன்டேந்து இந்த ராஜ்யத்தை பரதனுக்கு எப்படி கொடுக்க முடியும்னு யோஜனை பண்ணோம், ராமனை காட்டுக்கு எப்படி அனுப்ப முடியும்னு யோஜனை பண்ணோம். யதாகி ராமஹா பிருத்திவீம் அவாப்ஸ்யதி த்ருவம் பிரநஷ்டோ பரதோ பவிஷ்யதி அதோஹி சஞ்சிந்தய ராஜ்யமாத்மஜே பரஸ்ய செய்வாத்ய விவாசகாரணுகு. இப்படி மேல மேல அடிமேல் அடி அடித்தால் அம்மியும் நகரும்னு சொல்லுவாளோனோ. திரும்பி திரும்பி சொன்ன உடனே ஏவமுக்தா துகைகே ஹி குரோஹோதேனஜ்வலிதானனா. கோபத்தால் ஒரு பெருமூச்சு விட்டுண்டு அப்படியே மந்திரியை பார்த்து சொன்னாளாம், அத்ய ராமம் இதஹா க்ஷிப்ரம் வனம் பிரஸ்தாபயாம்யகம் யௌவராஜ்யேன பரதம் க்ஷிப்ரமேவாபிஷேசயே. இப்போவே ராமனை காட்டுக்கு அனுப்ப போகிறேன், யௌவராஜ்ய பட்டாபிஷேகம் பரதனுக்கு நடக்கும்படியாக செய்ய போகிறேன், ஆனால் இதுக்கு என்ன உபாயம் நீ சொல்லணும் அப்படின்னு கேட்ட. உபாயம் உனக்கு தெரியாதா? இல்லை தெரியாதவளை போல பாஷாங்கு பண்ணுறியா? எங்கிட்ட போய் கேட்குறியே? மந்திர சொல்கிறாள், கின்ன ஸ்மரசி கைகே ஹி ஸ்மரந்தீவா நிகூகசே எது உச்சமானமாத்மார்த்தம் மத்தஸ்துவம் ஸ்ரோதுமிச்சசிஹி. முன்பு ஒரு காலத்தில் சம்பராசுரனை ஜெயிப்பதற்காக தேவர்கள்லாம் யுத்தம் பண்ண பொழுது தேவராஜாவாக இருக்கக்கூடிய இந்திரன் தசரதனுடைய சகாயத்தை நாடி வந்தானே ஞாபகம் இருக்க? நீ தேரோட உன் புருஷனோடு சேர்ந்து போனியே அந்த சமயத்தில் புரா தெய்வாசுரே யுத்தே தேவராஜஸ்ய சாஹ்ய கிருத்து. அப்படி யுத்தம் பண்ணக்கூடிய சமயத்தில் தேருடைய அச்சு முறிஞ்சு பெழுத்து ஏதாவது ஆபத்து வந்துட போகிறதுன்னு சொல்லி இடது கையால் அந்த அச்சு ஸ்தானத்தில் நீ கையையே விட்டு தேருக்கு ஆபத்து வராதபடி தசரதனுக்கு ஆபத்து வராதபடி காப்பாற்றினியே. அந்த சமயத்தில் ஏதாவது வரம் கொடுக்குறேன்னு கேளு கை கையின்னு சொன்னாரே ஒரு புருஷன். இப்போ எனக்கு ஒன்றும் வரம் தேவையில்லை, தேவைப்படக்கூடிய சமயத்தும் கேட்டு வாங்கிக்கிறேன்னு சொல்லி வச்சே அந்த வரங்களை கேட்க வேண்டிய காலம் வந்துடுச்சு. இது ரொம்ப நாள் முன்னாடி ஏதோ கேஷுவல் கான்வர்சேஷனில் மந்திர இடத்துல சொல்லியிருக்கா கை கை. அதை ஞாபகம் வச்சிருந்து இப்போ ஞாபகப்படுத்தி விடுறாள். சௌச்சயாச்சஸ்வபர்த்தாரம் பரதஸ்யாபிஷேசனம் பிரபுராஜனஞ்சராமஸ்ய
நவவர்ஷாணி பஞ்சசா. கைகேயி ராஜஸ்திரீ, ராஜஸ்திரீயுடைய சரீரங்கள்லாம் ரொம்ப மிருதுவாக பூ போல இருக்கும். தேரச்சிக்கு பதிலாக இடது கையை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி இவளுக்கு எப்படி வந்தது? இது வேற ஒரு ராமாயணத்தில் சொல்லியிருக்காள். கைகேயி சின்ன குழந்தையா கன்னிகையா தன்னுடைய பிதாவுடைய கிரகத்தில் இருக்கிற போது ஒரு பெரிய முனிவர் வந்தார் இங்கே சாதுர்மாசத்தை அனுஷ்டிக்கிறதுக்காக. இந்த குழந்தையை கூப்பிட்டு அவருக்கு பெரியவருக்கு வேணுங்கிற கைங்கரியங்கள் தான் நீ பண்ணுன்னு உத்தரவு பண்ணி விட்டார் அஷ்டபதி. அந்த காலத்தில் அது மாதிரி தான், சின்ன குழந்தைகளை யாராவது பெரியவா வந்தால் அவளுக்கு வேணுங்கிற சிசூஷைகள்லாம் பண்ணட்டும், அவளுடைய அனுகிரகம் இந்த குழந்தை கிடைக்கட்டும்னு அப்படி ஏவி விடுவாள். குழந்தைகளும் அப்பா சொல்லி விட்டா அம்மா சொல்லி விட்டான்னு உற்சாகமாக செய்யும். ஒரு சாதுர்மாசத்தை முடிச்சுண்டு கிளம்ப போகிறார் விஸ்வரூப யாத்திரை. திடீர் குழந்தை தானே, இந்த கைகேயிக்கு சில மாதங்களாக கைங்கரியம் பண்ணிருக்காள். இருந்தாலும் திடீர்னு ஒரு விபரீதமான ஒரு எண்ணம் வந்துடுத்து. அந்த விஸ்வரூப யாத்திரை அன்னைக்கு இவர் காற்றால் ஸ்நானம் முடிஞ்சு தியானத்தில் உட்காந்துருக்கார். உலகத்தை மறந்து கண்ணை மூடி தியானத்தில் இருக்கிற போது இவர் முகத்தில் மைய தீத்தி பார்த்தா எப்படி இருக்கும்னு ஒரு விபரீதமான ஒரு எண்ணம் வந்தது கைகேயியோட மனசில். ஆஸ் ப்ராவிடன்ஸ் உட் ஹேபிட், அங்கே பக்கத்தில் ஏதோ ஒரு பாத்திரத்தில் ஒரு மைய இருந்துட்டு கருப்பாக இருக்கக்கூடிய மைய எடுத்து அவள் முகம் முழுக்க தீத்தி விட்டுட்டார். இவர் தியானம் முடிஞ்சது இவருக்கு ஒன்றும் தெரியாது, உலகத்தை மறந்துருக்கார், சரீர பிரஜையே இல்லை. தியானம் கரைஞ்சி விஸ்வரூப யாத்திரை அந்த ஊர்லேருந்து கிளம்புற போது இந்த மகான தரிசனம் பண்ணம்னு ஆயிரக்கணக்கான ஜனங்கள் ராஜவீதியிலும் ரெண்டு பக்கத்துலேயும் கூடியிருக்காள். இந்த முகமெல்லாம் ஒரே கருப்பான மெய்ய ஈஷன் வரக்கூடிய குழந்தை பார்த்த உடனே ரொம்ப பேருக்கு சிரிப்பு வந்துடுச்சு. சிரிக்கவும் முடியல, அபச்சாரமாக பெருமே ரொம்ப சிரமப்பட்டு சிரிப்பை அடக்கிக்க முடியாது. இவாளுடைய ஒரு நிலையை பார்த்து ஒரு க்ஷணம் ஞான திருஷ்டியில் அவர் தெரிஞ்சு போயிடுத்து, இது கைகேயி பண்ணியிருக்கக்கூடிய காரியம். நீ என்னுடைய முகத்தை பார்த்து எல்லாரும் பரிகாசம் பண்ணும்படியாக செஞ்சுவிட்டேன், உன் முகத்தை பார்க்கக்கூடியவனுக்கு மங்களம் ஏற்படாமல் போகட்டும்னு சாபத்தை கொடுத்துட்டேன். ஏற்றன் மத்தியில் என்னாச்சு, கைகேயே இப்படி மைய தீர்த்தினாலே தவிர உள்ளூர் அவளுக்கு ஏதோ ஒரு பயம் மனசு துடிக்கிறது, பச்சாத்தாபப்பட்டு இவர் கிளம்புற அவசரத்தில் தண்டத்தையும் கமண்டலுவையும் விட்டுட்டு போயிட்டார். அந்த தண்டத்தையும் கமண்டலுவையும் தன்னுடைய இடதுகையில் எடுத்துட்டு பின்னாடி ஓடினாள் இந்த குழந்தை. அவளை பார்த்த உடனே மனசு கனிவாக எடுத்தவருக்கு சாபத்தை கொடுத்துட்டார். இதுவர திருக்காலஞானியோனும் பின்னாடி தசரதருக்கு வாழ்க்கப்பட போகிறாள், பகவான் ராமாவதாரம் பண்ண போகிறாள், அந்த குடும்பத்தில் இதெல்லாம் தெரியும் அவருக்கு. அதனால் நான் அப்படி சாபம் கொடுத்துட்டேன், ஆனால் இடது கையால் நீ தண்டத்தையும் கமண்டலையும் கொண்டு கொடுத்ததுனால இந்த இடது கையில் வஜ்ராயுதத்துக்கு சமமான சக்தி இருக்கட்டும்னு அனுகிரகம் பண்ணிவிட்டேன். அந்த சக்தி தான் தேவாசுர யுத்த காலத்தில் தசரதனுடைய தேர் அச்சு முறிஞ்சு போன பொழுது அச்சுக்கு பதிலாக கை கொடுக்கும்படியாக கைகைக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுத்து கொடுத்து இந்த சம்பவத்தை ஞாபகப்படுத்தி நீ அந்த ரெண்டு வரங்களை இப்போ கேட்டுக்கணும். அவர் ரொம்ப ஜாகிரதையாக அனுப்பிட்டுருக்கா. கார்பரேட் லாங்குவேஜில் சொல்கிறதா இருந்தால் ரிலிங்குவிஷிங் யுவர் ரைட் அப்படின்னு சொல்லணும். ரிலிங்குவிஷ் பண்ணல ரைட்டை, அவள் டிஃபர் பண்ணிருக்கா, நான் பின்னாடி தேவைப்பட்டால் வாங்கிக்கிறேன்னு சொல்லி வச்சுருக்கா. அதில் முதல் வரம் பரதனுக்கு நீ பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கணும்னு கேட்கணும். எடுத்த உடனே ராமன் காட்டுக்கு போகணும்னு கேட்கப்படாது, ஏன்னா ஏற்கனவே 60,000 வயசு ஆகிடுத்து. எங்கேயாவது அதிர்ச்சியில் தசரதருக்கு டக்குன்னு ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து உயிர் போயிடுத்துன்னா வரம் கொடுக்கறதுக்கே ஒத்துன்னு இருக்க மாட்டாளே. அதனால படிப்படியாக தான் பில்டப் பண்ணோம். தௌச்சயாச்சஸ்வபர்த்தரம் பரதஸ்யாபிஷேசனம் பிரவ்ராஜனஞ்ச ராமஸ்ய. ரெண்டாவது வரத்தால் ராமன் காட்டுக்கு போகணும்னு கேட்கணும். நவ 9 வருஷாணி, 9னா 9 நாளா, 9 வாரமா, 9 மாசமா, 9 வருஷம். அப்புறம் இன்னொரு 5 வருஷம் சேர்ந்து நவ வருஷா நீ பஞ்சச்சா. இது வந்து ஒரு பெரிய சைக்கலாஜிக்கல் ப்ரெசன்டேஷன் சொல்லணும். நீங்கள் இந்த பேட்டா கடையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க இதில் 999 ரூபா 95 பைசா எதாவது போட்டிருக்கோம். 95 பைசா யார்த்தையும் கிடையாது, செக் எழுதுறதா இருந்தாலும் ஒழிய யார்த்தையும் கேஷாக கிடையாது. 5 பைசாலாம் கண்ணாலேயே பார்க்க முடியாது. அதாவது 4 ஃபிகர்ஸில் 1000 ரூபா தான் கொடுக்க போகிறோம், 1000 ரூபாய்க்கு சேஞ்சும் கொடுக்க போகிறது தான் வாங்கிக்க போகிறோம். நீ ஏதோ செருப்பை வாங்கிட்டு போகிற போகிறேன். ஆனால் 1000 சொன்னால் 4 ஃபிகரில் வந்துட்டோன்னு ஒரு அதிர்ச்சியாக இருக்கும். அதனால 3 ஃபிகரில் ரீட்டைன் பண்ணிக்கணுங்கிறதுக்காக 999.95 ப்ரைஸ் பண்ணுவோம். அதெல்லாம் ஒரு சைக்கலாஜிக்கல் ப்ரெசன்டேஷன். இந்த கிரெடிட் கார்டு கம்பெனிஸும் அது மாதிரி தான், அதாவது 2.75% இன்ட்ரெஸ்ட் ஒன்லி அப்படிமோ பர் மந்த். அது பர் ஆனம் இல்லை, இந்த அசலுக்கு தெரியாது. 2.75% பர் மந்த் அப்படின்னு சொன்னாக்க எங்கே போய் முடியறதுக்கு அது? 33% பர் ஆனம். ஒர்க் அவுட் ஆச்சுனாக்க 33% பர் ஆனம் உசூரியஸ் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு. அந்த ஃபைன் பிரிண்ட்டை பார்க்காம ஏமாந்து போயிடுவோம். அந்த மாதிரி டைரெக்டாக எடுத்த உடனே 14 வருஷம்னு சொல்லாமல் பிரபுராஜனஞ்சராமஸ் ஏ
நவவர்ஷாணி பஞ்சச்சா, 9 14 வருஷம் ராமனுக்கு காட்டுக்கு போனோம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாளாம். எடுத்த உடனே சும்மா நான் இந்த மாதிரி வரம் கேட்க போறேன்னு டைரக்டா சொல்லப்படாது. ஒரு விஷயத்தை அப்படி சும்மா சாதாரணமாக சொல்லிவிட்டா அதுக்கு ஒன்றும் கௌரவம் இருக்காது. அது அழகாக பில்டப் பண்ணி கொண்டு போகணும். குரோதாகாரம் பிரவிஷ்யாத்ய குருத்தா இவ அஸ்வபதே சுதே சேஷ்வானந்தர் ஹிதாயாம் துவம் பூஹுமௌ மலினவாசினி. கோபகிரகம்னு ராஜாக்களுடைய அரண்மனையில் ஒரு தனி ரூம் இருக்கும். இந்த கோபகிரகம் எப்படின்னாக்க, இப்போ ஹோம் குவாரண்டைன்னு சொல்கிறாளோன்னு ரொம்ப பேருக்கு ஏதோ வியாதி வந்திருக்கும் போது சிம்டம் இருந்து விட்டுனாக்க, இல்லை அசம்டமேட்டிக்காக இருக்குது இருந்தாலும் ஒரு 14 நாள் குவாரண்டைன் ஆற்றுல அந்த ரூமில் வேறு யாரும் போகப்படாது, இவன் மாத்திரம் தனியாக இருக்கணும், அட்டாச்சு பாத்ரூம் இருக்கணும், இப்படி ஏதோ சொல்கிறாளோன்னு. இந்த மாதிரி உடம்புக்கு வரக்கூடிய வியாதியிலேருந்து மாத்திரம் குவாரண்டைன் பண்ணால் போகாது, மனசுக்கு வரக்கூடிய கோபத்திலேருந்தும் தன்னை குவாரண்டைன் பண்ணிக்கணும். கோபத்தில் இருக்கிற போது ஒருத்தன் தீர்மானம் பண்ணால் அது விபரீதமான ஒரு விளைவில் கொண்டு விட்டுரும். அதனால் கோபம் வரும்போது ஒரு கூலிங் டைம் கொடுக்கணும், அந்த கூல் பண்ணுறதுக்கு ஒரு இடம் இருக்கணும். அதனால் கோபகிரகம்னு தனியாக வச்சுருந்தா, கோபகிரகம்னா கோபத்தை காட்டுறதுக்காக இல்லை, கோபம் தனியறதுக்காக ஏற்பட்ட இடம் தான் கோபகிரகம். தசரதனுடைய அரண்மனையிலையும் அப்படி ஒரு கோபகிரகம் இருக்குது. ஆனால் இது மட்டும் யாருமே யூஸ் பண்ணுறதுக்கே பிரமேயம் வரல, யாருக்குமே கோபம் வர்றதுக்கே பிரமேயம் இல்லை, கோபகிரகமானது அப்படியே இருக்குது. இதை யாருமே இனாகிரேட் பண்ணாமல் இருக்கா, நீ போய் விவிஐபியாக இருக்கே நீ போய் முதல்ல நீயே அதில் உள்ள பிரவேசம் பண்ணி இனாகிரேட் பண்ணிடு, குரோதாகாரம் பிரவிஷ்யாத்ய. ஆனால் வாஸ்தவத்தில் உனக்கு கோபம் வரப்படாது. வாஸ்தவத்தில் கோபம் வந்தால் அந்த கோபத்தை ஈஸியாக சமணம் பண்ணிவிடலாம். நீ சொல்லதான்ப்பா ரைட்டு, நான் பண்ணது தப்பு, நமஸ்காரம் பண்ணேன்னு சொன்னால் முடிஞ்சு போயிடுது, கூட ஒரு டம்ளர் காஃபியும் கொண்டு கொடுத்துட்டான்னா முடிஞ்சு போயிடுது, கோபமெல்லாம் சமணமாயிடும். தூங்குறவனை எழுப்பிவிடலாம். தூங்குறவனை போல பாஷாங்கு பண்ணுறவனை வேணும்னு பெட்ஷீட்டை இழுத்து போச்சுட்டு முகத்தை காட்டாமல் தூங்கிட்டு இருக்கான், தூங்குற மாதிரி பாஷாங்கம் பண்ணுற மாதிரி அவன் எழுப்ப முடியாது. அந்த மாதிரி கோபம் வந்தால் உன்னை சமணம் பண்ணிவிடலாம். ஆனால் கோபம் வந்தவரை போல நீ வேஷம் போடணும். குருத்தா இவ அஸ்வபதே சுதே. நீ என்ன பண்ணணும், பூமியில் போய் படுத்துக்கணும். ஒரு சுவாசினி என்னென்ன காரியங்கள்லாம் செய்யப்படாதோ அத்தனை காரியங்களையும் செய்யும்படியாக தூண்டி விடுறாள் மந்தர. சுவாசினிகள் வெறும் பூமியில் நிலத்தில் படுத்துக்கப்படாது, பாயோ கம்பளி ஏதாவது ஒன்று ஒரு விரிப்பாவது இருக்கணும். சேஷ்வானந்தர் ஹிதாயாம் துவம் பூஹுமௌமதினவாசினிஹி. பூமியில் படுத்துக்கணும், அழுக்கான வஸ்திரத்தை உடுத்திக்கணும், அழுக்கான வஸ்திரத்தை உடுத்திக்கப்படாது. கந்தலாக இருந்தாலும் கசைக்கு கட்டுன்னு ஒரு பழமொழியாக இருந்தால்தான் வந்தது. அழுக்கான வஸ்திரத்தை நீ உடுத்திக்கணும். மாஸ்மைனம் பிரத்யுதிக்ஷேதாக மாஹாச்சைனம் அபிபாஷதாக. ராஜா வருவர், ராஜா வரும்பொழுது கண்ணெடுத்து பார்க்கப்படாது, அவர்கிட்ட பேசப்படாது. ராஜா வராருந்து காலடி ஓசை தெரிஞ்சதுன்னா அப்போதான் அழ ஆரம்பிக்கணும். முன்னாடியே அழ ஆரம்பிச்சுட்டா ராஜா வரும்போது யூ மே ரன் அவுட் ஆஃப் டியர்ஸ். ருதந்தி பார்த்திவம் திருஷ்டுவா ஜகத்யாம் சோகநாதசா. ராஜாவை பார்த்த உடனே தேம்பி தேம்பி ஆழணும், சோகத்தோடு ஆழணும். ராஜாவை பார்த்து பேசப்படாது, அவரை திரும்பி கூட பார்க்கப்படாது. ராஜா உங்கள்கிட்ட ரொம்ப பிரியமிச்சிருக்கார். மந்தஸ்வபாவே புத்தியஸ்வ சௌபாகிய பலமாத்மனஹ தவ பிரியார்த்தம் ராஜாகி விஷேதபி உதாசனம். உன்னுடைய பெண் மேல என்ன பலம் இருக்குங்கிறத நீ மறந்துடக்கூடாது, ஞாபகப்படுத்திக்கணும். ராஜா உனக்காக அக்னியில பிரவேசம் பண்ணோம்னு சொன்னா பிரவேசம் பண்ணிடுவான். உன்னை கோச்சிக்கிறதுக்கும் அவருக்கு மனசு வராது, கோபப்பட்டு இருக்கக்கூடிய நிலையில உன்னை பார்க்கறதுக்கும் அவருக்கு மனசு வராது. நத்வாம் க்ரோதயிதும் சக்தஹ நக்ருத்தாம் பிரத்யுதீக்ஷிதும் தவ பிரியார்த்தம் ராஜாகி பிராணான விபரித்தியஜயத்து. உயிரையே தியாகம் பண்ணும் அப்படின்னு சொன்னால் கூட உனக்காக தியாகம் பண்ணிடுவார். மந்தஸ்வபாவே புத்தியஸ்வ சௌபாகிய பலமாத்மனஹ மணிமுக்தா சுவர்ணானி ரத்னானி விவிதானி ச தத்யாத் தசரதோ ராஜா மாஹாஸ்மதே சுமனக்ருதாஹாம். நிறைய ரத்னங்களையும் ஸ்வர்ணத்தையும் ஆபரணங்கள்லாம் கொடுக்குறேன்னு ஆசை காட்டுவர். அதில் போய் மனசை பறிகொடுத்துடக்கூடாது. இப்படியெல்லாம் சொல்லி கொடுத்தாள். சொல்லி கொடுத்த உடனே எப்போதுமே கீழே ஒரு நாள் சொன்னேன், உலகம் ஆரம்பித்ததுலேருந்து இன்னி முட்டும் விபரீதமான போதனம்தான் பசுமரத்து ஆணியாட்டமா மனசில் போய் பதி. நல்ல விஷயங்கள் சொன்னால் ஏறதோ இல்லையோ, விபரீதமான விஷயங்கள்லாம் உடனே போய் மனசில் பதிஞ்சிடும்.
உடனே கைக்கு என்ன பண்ணாலாம் ஆபரணங்கள்லாம் கயட்டினார். அதில் முக்கியமாக சௌபாகியத்துக்கு அடையாளமாக இருக்கக்கூடிய ஆபரணங்களையும் கயட்டினார் வால்மீகி. அவமுச்சபரார்கி சுபானி ஆபரணிச்ச சம்பிஷ்ய பூமோ கைகேகி மந்தராம் இதமப்ரவீத். பவுன் ரொம்ப மதுவாக இருந்த ஒரு காலத்தில் ஒரு மூணு தலை நாலு தலைமுறை முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பல குடும்பங்களில் 300-400 பவுன் ரொம்ப சகஜமாக இருக்கும். அதில் மூணு கேட்டகரிஸாக பிரித்தா சௌபாகியாபரணம்னு சொல்லுது. காதில் இருக்கக்கூடிய தோடு, மூக்கில் இருக்கக்கூடிய மூக்குத்தி, கழுத்தில் இருக்கக்கூடிய தாதி, கையில் இருக்கக்கூடிய வழை, காதில் இருக்கக்கூடிய மெட்டி, இந்த அஞ்சும் எக்காரணத்தை கொண்டும் கயட்டப்படாதுன்னு பெரியவாடெல்லாம் சொல்லுவார். சௌந்தர்லகிரியில் தவஜனனி தாட்டங்க மகிமான்னு ஸ்லோகம் முடிகிறது. சுதாமப்பியாஸ்வாத்யா என்ற ஸ்லோகம். அதுக்கு வியாக்கியானம் பண்ணுறபோது அம்பாளுடைய தாட்டங்கம் காதில் இருக்கக்கூடிய கர்ணாபரணத்துடைய பெருமைதான் பரமேஸ்வரன். காலக்கூட்ட விஷத்தை கபலீகரணம் பண்ணி கூட அவருக்கு ஆபத்து வராமல் இருக்குதுன்னு ஆச்சாரியால் ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். அதுக்கு வியாக்கியானம் பண்ணுறபோது எல்லா சுவாசினிகளும் அம்பாளுடைய சுரூபம், ஸ்திரசமஸ்திராக சகலா ஜெகத் சூரு தேவி மகாத்மியம் சொல்கிறது. அதனால் எல்லா ஸ்திரீகளும் அம்பாளுடைய சுரூபங்கிறதுனால எக்காரணத்தை கொண்டும் அதையேவ சுவாசினியா கதாஜிதபி கர்ணபூஷணம் ந பரித்தியாஜ்யம் இத்தர்த்தகான்னு வியாக்கியானம் பண்ணாள் சௌந்தரவரி ஸ்லோகத்தில். எக்காரணத்தை கொண்டும் இந்த காதில் இருக்கக்கூடிய ஆபரணத்தை சுவாசர்களாக இருக்கக்கூடியவா கயட்டப்படாது. லட்சக்கணக்கான ரூபாய் செலவழித்து வைரத்தோடு போட்டுருக்கேன், எண்ணெய் ஏறுட்டா என்ன பண்ணுறதுன்னா வைரத்தோடு போட்டுக்கிறதுக்கு வசதி இருக்கக்கூடிய அம்மாவுக்கு ஒரு மாத்துத்தோடு வாங்கிக்கிறதுக்கு நிச்சயமாக வசதி இருக்கும். ஒரு இமிட்டேஷன்லையாவது 500-1000 ரூபாய்க்கு ஏதாவது ஒன்று காதில் மாட்டின்றாவது தைல ஸ்நானம் பண்ணுமே தவிர மூடி காது, மூடி மூக்கு, மூடி நெத்தி இதெல்லாம் இருக்கப்படாது. ஸ்நானத்தின் போது புருஷாளுக்கும் அப்படி தான், விபூதியை உத்தூலனம் பண்ணிண்டாவது இட்டுன்னு தான் ஸ்நானத்துக்கு போகணும். இது ரொம்ப பேருக்கு தெரியாது. மூலி நெத்தியோடு ஸ்நானம் பண்ணப்படாது. ஸ்நானம் பண்ணிட்டு வந்த உடனே நெத்திக்கிட்டு இருந்தோம். அதனால் ஸ்திரீகள் என்ன பண்ணுவாள், அப்புறமா நெத்திக்கு குங்குமம் விட்டுக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் ஆகுமோனோ, அந்த 1 நிமிஷம் 2 நிமிஷம் கூட மூலி நெத்தியாக ஒரு சுவாசினியை யாரும் பார்த்துடப்படாதுன்னு ஸ்நானம் பண்ணக்கூடிய சமயத்திலேயே மஞ்சள் கிழங்கு எடுத்துன்னு போவா, மஞ்சள் பொடி எடுத்துன்னு போவா, தேய்ச்சி ஸ்நானம் பண்ணி அந்த மஞ்சளையே கொஞ்சம் இட்டுன்னு வந்துடுவா நெத்தியில். அப்புறமா குங்குமம் வழக்கமாக எடுத்துக்கிறது பின்னாடி. இந்த மூலியாக ஒரு க்ஷணகாலம் கூட இருக்கக்கூடாது. நந்த ஸ்திரீகள் இன்னைக்கு காத்தால ஸ்நானம் பண்ணி அந்த குங்குமத்தை விட்டுவிட்டா மறுநாள் காத்தால ஸ்நானத்துக்கு போற மட்டும் அப்படியே இருக்கும். எவ்வளவு சிரமமா இருந்தாலும் எவ்வளவு தன்னை மறந்து தூங்கினா கூட 2 விஷயங்கள் தன்னை மறந்து தூங்குற பொழுது கூட எந்த உத்தம ஸ்திரீக்கும் மாறுபடாது. நெத்தியில் இருக்கக்கூடிய குங்குமம் அழிஞ்சு போகாது, போத்தின தலப்பு விலகாது. இது உத்தம ஸ்திரீகளுடைய லட்சணம். எவ்வளவு சிரமமா இருந்தாலும் போத்தின தலப்பு விலகாமல் தான் படிச்சுட்டு இருப்பா. இப்படியெல்லாம் ஒரு தர்மத்தை ரிக்ஷிச்ச தேசம் நம்முடைய தேசம். இந்த சௌபாகியத்துக்கு அடையாளமாக இந்த ஆபரணங்கள் சாமானிய ஆபரணங்கள்னு சொல்லுது. ஒரு வெள்ளிக்கிழமை, ஒரு செவ்வாய்க்கிழமை எக்ஸ்ட்ராவாக ஒரு வடை சங்கரியை போட்டுண்டா, எக்ஸ்ட்ராவாக ஒரு ஜோடியை வடையை போட்டுண்டா, இது சாமானியமான ஆபரணங்கள். விசேஷ ஆபரணங்கள்னு ஏதோ ஒரு கல்தண்டிகை காசு மாலைன்னு வச்சுருப்பார், அதை கடங்காட்டமாக ஒரு பூட்டை போட்டி ஒரு பொட்டிக்குள்ளே பூட்டி வச்சுருப்பார். ஒரு மாமாங்கத்துக்கு ஒரு முறை தான் வெளியில் வரும். ஏதோ ஆற்றுல ஒரு பெரிய கல்யாணம், பெரிய உற்சவம்னு சொன்னால் அந்த சமயத்தில் வரும். முடிஞ்ச உடனே அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே மறுபடியும் பொட்டியில் வச்சு போட்டுடுவேன். இந்த மாதிரி 3 விதமாக பிரிச்சிருக்க. எந்த ஆபரணங்களை எக்காரணத்தை கொண்டு எந்த சமயத்திலையும் சுவாசனைகள் பிரிக்கப்படாதோ அந்த ஆபரணங்களையும் கயட்டி வச்சால் கைகேயி அவமுச்ச வரார்கி சுபானி ஆபரணிச்ச. எந்த முகூர்த்தத்தில் கயட்டினாலோ மறுபடியும் போட்டுக்க முடியாமல் போயிடுச்சே. இதை தான் முக்கியமாக நாம் தெரிஞ்சுக்கணும். அதனால் எக்காரணத்தை கொண்டும் கயட்டப்படாது. குழந்தைகள்லாம் இந்த காலத்தில் நிறைய படித்து ஹைலி அகாம்ப்ளிஷ் சில்ட்ரனாக இருக்கா. அதெல்லாம் ஒரு பக்கத்தில் சந்தோஷப்பட வேண்டிய விஷயந்தான். பெரியோர்கள்லாம் பெற்றோர்கள்லாம் பெருமைப்பட வேண்டிய விஷயமாக தான் இருக்குது. ஆனால் ரொம்ப எலிமெண்ட்ரியாக இருக்கக்கூடிய தர்மங்கள் கூட குழந்தைகளுக்கு தெரியாமல் போயிடுச்சு. இந்த மாடர்ன் வே ஆஃப் லிவிங்கில் எத்தனையோ விஷயங்கள் கேஷுவாலிட்டியாக இருக்குது. நம்முடைய ஏன்ஷியன் கல்ச்சர் அண்ட் வேல்யூஸ் தான் ரொம்ப பெரிய கேஷுவாலிட்டியாக இருக்குது. குழந்தைகள்கிட்ட இந்த எலிமெண்ட்ரியாக இருக்கக்கூடிய தர்மத்தை அந்தந்த வயசுக்கு இருந்தால் சொல்லி கொடுக்கக்கூடிய பெரிய ஒரு பொறுப்பு தாய்மார்கள் கையில் தான் இருக்குது. அதனால் தாய்மார்கள்ட்ட நான் அப்பீல் பண்ணுறது பல இடங்கள்ல சொல்லியிருக்கேன். அவளுக்கு நாம் பெருசாக ஆத்மாவை பற்றி தெரிய வேண்டாம், பிரம்மத்தை பற்றி யாருக்கும் தெரிய வேண்டாம். இந்த அடிப்படையான தர்மங்களை கடைபிடிச்சு வந்தாலே அந்த தர்மமானது ஒரு புண்ணியத்தை கொடுக்கும். அந்த புண்ணியத்துடைய பலன் மனசை கொஞ்சம் கொஞ்சமாக சுத்தம் பண்ணும்.
கடைசியில் இன்றைக்கோ ஒரு நாளைக்கு ஆத்மா பிரகாசிக்கும்படியாக செஞ்சிடும். இந்த அடிப்படையான தர்மங்களை நல்லா குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அந்தந்த வயசுக்கு தகுந்தாப்பில் ஒரு 4-5 வயசு குழந்தை அம்மா கோலம் போடுற போது நான் கோலம் போடுறேன்னு வரும். நாம் என்ன பண்ணுறோம், குழந்தை கோலம் போட்டால் கோணல் மாலாம் போடுறது ஒரு வேலைக்கு ரெண்டு வேலையாக இருக்கு, வேலையாக இருக்குது. வாஸ்தவம் ஒரு வேலைக்கு ரெண்டு வேலையாக இருக்குங்கிறது வாஸ்தவம் தான். ஆனால் அப்படி குழந்தைய அந்த சமயத்தில் என்கரேஜ் பண்ணலன்னா நீ ஒன்றும் கோலம் போட வேண்டாம்னு அனுப்பிச்சி விட்றோம். 4-5 வயசு குழந்தைய, ஒரு 10 வயசு, இன்னும் 10 வருஷம் ஆகிடுது, 15 வயசு அந்த குழந்தைக்கு, ஒரு நாளைக்கு அம்மாவுக்கு ஏதோ ஜுரம் எழுந்திருக்க முடியல, அம்மாவுக்கு ஜுரமாக இருக்குது, நீ போய் கோலம் போடுனா எனக்கு ஒன்றும் டைம் இல்லைங்கிறது. டீனேஜோன்னு ஒரு ரெண்டும் கிட்ட வயசு, எனக்கு டைம் இல்லை, நான் அதெல்லாம் பண்ண முடியாது, நீ என்ன வேணால் பண்ணிக்கோங்கிறது. ஏன்னா 3-4 வயசில் அந்த குழந்தை இன்ட்ரெஸ்ட் காட்டுற போதே அந்த குழந்தையுடைய இன்ட்ரெஸ்ட்டை டேப் பண்ணி என்கரேஜ் பண்ணியிருந்தோமே. ஆனால் டீனேஜ் ரெண்டும் கட்டான வயசு வரக்கூடிய சமயத்தில் அந்த சம்ஸ்காரம் கொஞ்சமாவது உள்ளே போயிருக்கும். அதுவாக வரும்போது வாண்டான்னு சொன்னால் நாம் கூப்பிட்ற போது அது கூப்பிட்ட குரலுக்கு வசப்பட மாட்டேங்கிறது குழந்தைகளும் தான். இந்த குழந்தைக்கு ரொம்ப பேசிக்காக சில விஷயங்கள் சொல்லி கொடுக்கும். மூணு நெத்தியாக இருக்கக்கூடாது. அவள் சம்பிரதாயத்துக்கு தகுந்தாப்பில் ஏதாவது ஒரு திலக்கம் ஒன்று நெத்தியில் இருக்கணும். ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும், விபூதியோ திருமணனோ குங்குமமோ ஏதோ ஒன்று கோபிச்சந்தனோ, அவாவா குலாச்சாரத்துக்கு தகுந்தாப்பில் ஏதாவது ஒரு திலக்கம் இருக்கணும். சலவிதி கோலமாக இருக்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியம். சலவிதியாக இருக்கக்கூடிய கோலம் ஒரே ஒரு கோலம் தான். அதை வியாசப்பீடத்திலேருந்து மங்களகரமாக பகவத்குணம் சொல்கிற போது சொல்ல வேண்டாம். அதனால் சலவிதி கோலமாக இருக்கக்கூடாது. நுனி முடிச்சாவது இருக்கணும் தலைக்கு ஸ்நானம் பண்ணால். கேரளத்தில் போய் பார்த்தேன்னா அத்தனை ஸ்திரீகளும் ஸ்நானம் பண்ணி நுனி முடிச்சு போட்டுருப்பாள். இதெல்லாம் இன்றைக்கும் நடந்துட்டு இருக்கு. அதனால் தலைவிரி கோலமாக இருக்கப்படாது. சுவாமிகிட்ட எழுந்திருந்த உடனே பல்ல தேய்ச்சுட்டு ஒரு வழக்கை ஏற்றி வச்சு ஒரு நமஸ்காரம், ஒரு நாமா பகவன் நாமா, ஏதாவது ஒரு நாமா சொல்லி பகவானுக்கு ஹரேயமாக நமஸ்காரம் பண்ணுவோம், சிவாயனமாக நமஸ்காரம் பண்ணுவோம், ஏதாவது ஒரு நாமா சொல்லி நமஸ்காரம் பண்ணுறது. இது எல்லாமே மொத்தமாக இந்த 4-5 விஷயங்கள், நெற்றிக்கு ஒரு குங்குமம் வச்சுக்கிறது, ஒரு பகவன் நாமாஸ்வ நமஸ்காரம் வருது, விளக்கேற்றுறது, எல்லாமே சேர்த்து பார்த்தேன்னா மொத்தம் 2 நிமிஷத்துக்குள்ளே முடிஞ்சு போயிடும். விளக்கில் எண்ணெயும் இருந்து திரியும் இருந்து பக்கத்தில் தீ பொட்டியும் இருந்து கொடுத்துனாக்க எத்தனை நாய் வேணும், விளக்கேற்றுறதுக்கு எத்தனை நாய் வேணும். சின்ன வயசில் நெருப்பு சுடும்னு தெரியக்கூடிய ஒரு பருவம் வந்து கொடுத்துனாக்க ஒரு நாளைக்கு அம்மா கையை, அம்மா விளக்கேற்றுற போது அம்மா கையை பிடிச்சிக்கிட்டோம் இந்த குழந்தை. அப்புறம் அடுத்தாப்புல ஒரு நாள் கொஞ்ச நாள் இப்படி பண்ண உடனே அம்மா குழந்தை கையை பிடிச்சிருந்து ஏற்றி வைக்கிறதுக்கு சொல்லி கொடுக்கட்டும். அப்புறம் அம்மா பக்கத்தில் இருந்துட்டு குழந்தைய ஏற்றட்டும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கான்ஃபிடன்ஸ் வந்தால் தைரியமாக ஏற்று விட்டு சொன்னால் விளக்கேற்ற சொல்லவா. இப்படி தான் ஒவ்வொரு தர்மத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குருவி சேர்க்கிற மாதிரி தர்மத்தை சேர்க்கணும்னு இங்கே பெரியவா சொல்லுவா. கொஞ்சம் கொஞ்சமாக தர்மத்தை சொல்லிக் கொடுக்குறோம் குழந்தைகளுக்கு. எந்த முகூர்த்தத்தில் இந்த மங்கள ஆபரணத்தையும் கயட்டினாலோ மறுபடியும் ஆபரணமே தரிக்க முடியாமல் போயிடுத்து. கைகேயிக்கு அகங்கினைவாஸ்தரணினஸ்ரஜா நச்சந்தனம் நஞ்சனபானபோஜனம் நகிஞ்சி நிச்சாமி நச்சேக ஜீவிதம் நச்சேதிதோ கச்சதி ராகவோவனம். ராமன் காட்டுக்கு போர் முட்டும், நான் ஸ்நானம் பண்ண மாட்டேன், சாப்பிட மாட்டேன், தீர்த்தம் பண்ண மாட்டேன், தீர்த்தபானம் பண்ண மாட்டேன், ஆபரணங்கள் தரிக்க மாட்டேன், சந்தனம் பூஜிக்க மாட்டேன், இப்படியெல்லாம் மந்திரியை பார்த்து சொல்லி இந்த மந்திரியுடைய வாழ்க்கையால் மனசு மாறி போயிருக்கக்கூடிய கைகையை கோபகிரகத்தில் பிரவேசம் பண்ண சித்தமாயிட்டாள். இந்த மாதிரி ஒரு இடத்துல போய் நிறுத்தலாமா, நிறுத்தும்படியா இருக்கணும். கம்பர் நமக்கு ரொம்ப அழகா உபகாரம் பண்ற. கம்பர் சொல்ற இந்த மீதி சில பாட்டுகள் தான் நாளைக்கு சொல்றேன். இந்த கம்பர் ரொம்ப அழகா ஒரு பாட்டு சொன்னாள். இந்த கைகையை பார்த்தா எல்லாருக்கும் கோபம் வருது. இப்படி ராமன் காட்டுக்கு போக முடியா, வரங்க டுட்டாளேன்னு சொன்னதோனும் இரக்கமின்மை என்றோ இன்று உலகெல்லாம் இராமன் தொற்புகள் பருகுகின்றதுவே, தொற்புகள் அமுதினை பருகுகின்றதுவே. கைகையும் மனசு கொஞ்சம் கூட இறக்கமில்லாமல் இப்படி நிர்தாட்சியமாக வரம் கட்டுவிட்டாலே, அந்த வரம் கேட்டதுனால்தான் இன்னைக்கு உலகம் முழுக்க ராமனுடைய சரித்திரமாக இருக்கக்கூடிய அமிர்தத்தை பானம் பண்ணிட்டு இருக்கு. அதனால கைகேயிக்கு நாம் கைகேயத்தில் துவேஷப்படக்கூடாது, கோபம் கொள்ளப்படாது. ராமன் கதை நாம் கேட்கும்படியாக செஞ்சத்தால்தான் அந்த அம்மாவுக்கு ஒரு நன்றியை சொல்லணும். இன்னொரு காரணத்தாலையும் நன்றியை சொல்லணும் கைகேயிக்கு. என்ன காரணங்கிறது நாளைக்கு ஆரம்பத்தில் நாம் தொடர்ந்து பார்ப்போம். நாளைக்கு தசரதட்ட போய் வரங்கேற்க போகிறாள் கைகேயி. தசரத வாக்கு கொடுத்து துடிச்சு போய் பிரலாபம் பண்ண போகிறாள். மேலே சுவாமி பகவான் வந்து பிதிர்வாக்கியத்தை சிரசால மேற்கொள்ளக்கூடிய கட்டங்கள் படிக்கின்ற நாளைக்கு வரணும்னு மனசில் இருக்குது. பகவான் எப்படி நினைக்கிறாரோ அப்படி நடக்கும். எல்லாரும் வந்து சகாலத்தில் சன்னிகிதாளாக இருந்து சிரவணம் பண்ணி பரமக்ஷேமத்தை அடையணும். அயோத்தியா காண்டும் ரொம்ப துக்கமாக இருக்கே, சுவாமி காட்டுக்கு போகிறாரே, மனசுக்கு வருத்தமாக இருக்கேன்னு நினைக்கப்படாது.
அயோத்தியா காண்டம் சர்வதுக்க பிரசமனம்னு சொல்லியிருக்க. சர்வதுக்கங்கள் நம்ம ஆத்துல இருக்கக்கூடிய துக்கங்கள்லாம் அயோத்தியா காண்டம் கேட்டு ராமன் காட்டுக்கு போற போது நம்ம அறியாமல் ஒரு பொட்டு கண்ணீர் பெருக்கிட்டோம்னா வேற எங்கேயோ ஆத்துல ஒரு பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சு கண்ணீர் பெருக்க வேண்டிய அந்த கண்ணீருக்கு பதிலாக இதை ஆஃப்செட் பண்ணிக்கிறார் சுவாமி. அதனால வாஸ்தவமான கண்ணீர் பெருக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் பகவத் குணத்தை நினைச்சு கண்ணீர் பெருக்கிவிட்ட அந்த துக்கங்கள்லாம் நிவர்த்தி ஆகும்னு தெரிவாள் தான் சிந்துவா. ரொம்ப மகா புண்ணியமான சரித்திரம் அயோத்தியா காண்டம். சர்வ தர்மங்களும் நிரம்பி இருக்கக்கூடிய பெரிய களஞ்சியம் இது. சர்வ துக்கங்களையும் போக்கி வைக்கும். இந்த சிரவணம் பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம் சர்வ துக்கங்களும் நிவர்த்தியாகும்படியா சீதாராமச்சந்திரமூர்த்தியா இருக்கக்கூடிய பிரபு அனுகிரகம் பண்ணும்னு பிரார்த்தனை பண்ணி இப்ப பூர்த்தி பண்ணிப்போம். தனுரனுசங்கரநக்ஷணசங்கபரிஸ்புரதங்கநதத்கடகே கனகபிஷங்கபிருஷத்கனிசங்கரசத்படசிங்ககதாவடுகே கிருதசதுரங்கபலக்ஷிதிரங்ககடத்பகுரங்கரடத்படுகே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்தினிரம்யகபத்தினிசைனசுதே. பாதபததாதரணமோதபரிபூர்ணம் ஜீவமுகதேவஜனசேவனஃபலாங்க்ரிம் ருக்ஷபவமோக்ஷகிருததீக்ஷநிஜவீக்ஷம் வாதபுரநாதமிமமாதனுஹதஜ்ஜகே கல்யாணரூபாய கதௌஜனானாம் கல்யாணதாத்ரே கருணாசுதாப்ஜே கம்வாதி திவ்யாயுத சத்கராய வாதாலயாதீஷ நமோ நமஸ்தே. நாராயண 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 மங்களம். கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம். மங்களோ மஸ்கரீந்திராய மகனீய குணாத்மனே அனந்தராமயதகே ஸ்ரவணானந்ததாயினே சுகசாஸ்திரஸ்வரூபாய பாராயண பராயச்ச ராமச்சந்திராஸ்ரயாக்கியாய சம்யமீந்திராய மங்களம். காஞ்சனாத்ரி நிபாங்காய வாஞ்சிதார்த்த பிரதாயினே அஞ்சனா பாக்ய ரூபாய ஆஞ்சனேயாய மங்களம். ஜானகீகாந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம ஸ்ரீ சத்குரு ஸ்வாமினஹ ஜெய. ஆஞ்சனேய ஸ்வாமினஹ ஜெய. ஸ்வஸ்தி ப்ரஜாப்ய பரிபாலயந்தாம் ந்யாயேன மார்கேண மகீ மகிஷாஹ கோப்ராமணேப்ய சுபமஸ்து நித்யம் லோகா ஸமஸ்தா சுகினோ பவந்து. ஸ்ரீராமச்சந்திரஹ ஷதபாரிஜாதஹ சமஸ்த கல்யாண குணாபிராமஹ சீதா முகாம்போருக சஞ்சரீகஹ நிரந்தரம் மங்களமாதனோது. காயேன வாசா மனசா இந்திரியைர்வா புத்தியா ஆத்மனாவா ப்ரகதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மி நாராயணாயேதி சமர்ப்பயாமி த்வதீயம் வஸ்து ராஜேந்திரா துப்யமேவ சமர்ப்பயே தேன த்வதங்கிரிகபதே ரதிம் மே யச்சசாஸ்வதீம் யதக்ஷர பதப்ரஷ்டம் மாத்ரா ஹீனம் து யத் பவேத் தத்சர்வம் க்ஷம்யதாம் தேவ நாராயண நமோஸ்துதே. விசர்கபிந்து மாத்ராஶ்ச பதபாதாக்ஷராணி ச நியூனானி ச அதிரிக்தானி க்ஷமஸ்வ புருஷோத்தமா க்ஷமஸ்வ ரகுநந்தனா க்ஷமஸ்வ குருசத்தமா க்ஷமஸ்வ ஹரிசத்தமா யக்ஷாட்சுத கோவிந்த மாதவா அனந்தகேசவா கிருஷ்ண விஷ்ணு ரிஷிகேஷ வாசுதேவ நமோஸ்துதே. ஸ்ரீஹரயே நம. குருவாயூரப்ப சரணம். நாராயண அகில குரோ பகவன் நமஸ்தே. வாசுதேவா காமாட்சி குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி குருவரிய பாதுகே சரணம். Thank you.